ராம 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 ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம பிரணம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்த கோவிந்த सद्गुरु महाराज की जय। बोला पुंडलीक वरद हरि विठ्ठली आंजनेय स्वामी ना जय। हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। भागीशात्य सुमनसः सर्वार्थानाम् उपक्रमे यं नत्वा कृतकृत्यास्य तं नमामि गजाननं। हरे रामेति कृष्णेति नाम संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे। कलये सुन्दराकारं सदेकप्रियदर्शनम् अज्ञाननाशकं देवं सद्गुरुं मुरलीधरं। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीम् अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासाकुले दुष्यङ्कस्फटिकमणिनिभ भासमान समामी वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्न। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं। यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे राचेतु समकल्मषं गोष्पदीकृतवराशिं सखीकृतराक्षसं। रामायण महामालारत्नं वन्दे नीलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकी शोकनाशनं। कपीशम् अक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करं। वैदेहि सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम्। अग्रे चयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं। भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं। नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयो सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। देहि तव पदभक्त्यो वैदेहि पतितपावनि सदा। देहि तव पदभक्त्यो वैदेहि पतितपावनि सदा। देहि तव पदभक्त्यो वैदेहि पतितपावनि मे सदा। देहि तव पदभक्त्यो ऐहिषि आमुष्मिक ऐहिक आमु
ஆமுஷ்மிக பலரேக ஆமுஷ்மிக பலரே கமலசன வரஜனனி ஐஹிஷ்க ஆமுஷ்மிக பலரே கமலசன வரஜனனி தேஹி தவ பத பதித பவனி சதேஹி தவ பத பக்திம் அகிலாண்ட ரூபிணி அகிலாண்ட ரூபிணி அகிலாண்ட ரூபிணி அடிகுல நிபேணி அகிலாண்ட ரூபிணி அடிகுல நிபேணி மகசோரக்ஷண ராணி மகசோரக்ஷண ராணி மமபயகரிணி மகசோரக்ஷண ராணி மமபயகரிணி தேஹி தவ பத பக்தோ வைதேஹி தவ பத பக்தோ தேஹி தேஹி இந்த கீர்த்தனம் தாயார் மேல தியாகராஜர் பாடியிருக்கக்கூடிய கீர்த்தனம். தாயார் இடத்துல சரண பக்தியை கேட்கிறார். தேஹி தவபத பக்திம் வைதேகி பதித பாவனி. அரு சாமானியம்னு நினைச்சுன்றப்படாது இல்லையா தாயாரே. அகிலாண்ட ரூபிணி அடிகுல நிபவேணி மகசௌரக்ஷண ராணி மம பாக்யகரிணி தேஹி தவ பத பக்தி. அகிலாண்ட ரூபிணி, இந்த பிரபஞ்சமாகவே ஆயிருக்கக்கூடியவள், இந்த பிரபஞ்சத்தோட சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இது அத்தனைக்கும் காரணமாக இருக்கக்கூடியவள், பரபிரம்மத்தையே பிரேரணை பண்ணி இத்தனை காரியங்களையும் பண்ண வைக்கிறவளே இவள் தான். இல்லைன்னா நகலு குஷலகா ஸ்பந்தித்துமபி அப்படின்னு எப்படி சௌந்தரலஹரியில் ஆச்சாரியால் சொல்கிறாளோ அதை போல் பிரம்மத்துக்கு அசையறதுக்கு கூட சக்தி கிடையாது, சங்கல்பம் கிடையாது, அது நிர்குணமாக நிராகாரமாக இருக்கும். அந்த பிரம்மத்தை எவ்வளவு காரியங்களை பண்ணும்படியாக பிரேரணை பண்ணுறவளே இவள் தான். அதனால் வைதேகி தவபத பக்திம் தேஹி பரம பதித பாவனி மே சதா. இதெல்லாம் தன்னுடைய தனக்கு அப்படி ஒரு ஹானியை வரவழைச்சுண்டாலும் கூட, தனக்கு ஏதோ ஒரு சிரமத்தை வரவழைச்சுண்டாலும் கூட பெருமாளுடைய கீர்த்தியை லோகத்துக்கு காண்பிக்கணும் அப்படின்னே தாயார் பண்ணுற லீலை இதெல்லாம். அவள் ரெண்டு பேருமே ஏக தத்துவம் தான். பிரித்து ராமரையும் சீத்தையும் பார்க்குற வழக்கமே கிடையாது. பிரித்து பார்க்கறதுங்கிறது நாசத்துக்கு தான் காரணமாகும். ராவணனும் பிரித்து தான் பார்க்கணும்னு பார்த்தான், சூர்பனகியும் பிரித்து பார்க்கணும்னு பார்த்தா. சூர்பனக ராமர் மட்டும் போகிறோம்னு நினச்சா, ராவணன் சீதை மட்டும் போகிறோம்னு நினச்சான். அப்படி பிரித்து உபாசிக்கிற வழக்கமே கிடையாது. ஏக தத்துவமாக இருக்கிறவா பிரித்து பார்த்ததுனாலேயே நாசத்தை தான் அடைஞ்சா. சேர்த்து வச்சு ஹிருதயத்தில் தியானம் பண்ணக்கூடிய ஆஞ்சநேயருக்கு இன்னைக்கு தெருவுக்கு தெரு கோவில் இருக்கு. அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா அப்படின்னு பெருமாளும் தாயாரும் போட்டி போட்டுன்னு சொல்கிறா. எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரிவுங்கிறது கிடையாது.
பிரிவு போல ஒரு விடம்பனமே தவிர வாஸ்தவத்தில் ஏது பிரிவு? பின்னாடி அக்னி பிரவேசம் தாயார் பண்ணுறா. அக்னி பிரவேசம் பண்ணுற சமயத்தில் தேவதைகள்லாம் ஆகாசத்தில் ஓடி வந்து சொல்கிறது பிரபு கிட்டக்க, நீங்கள் நாராயணனாச்சே, அவள் மகாலட்சுமி ஆச்சே, எதுக்கு இந்த பரீட்சை? அவளுக்கு போய் பரீட்சையா? அவசாரித்திரத்துக்கு பரீட்சையா? அப்படிங்கிறது அப்போதைக்கு பெருமாள் பேசாமல் இருக்கார். அவள் அக்னியிலிருந்து பூத்த புஷ்பம் போல வரா சீதை. திருப்பியும் சீதாராகவாளா சேர்றதே பிரபு சொல்கிறார், எனக்கும் அவளுக்கும் பிரிவுங்கிறது கிடையாது, நானும் அவளும் ஒரே தத்துவம்தான். லோகத்துக்கு தர்மத்தை காண்பிக்கணுமானால் பெருமாள் பிராட்டிங்கிற ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டி போட்டுண்டு இப்படி ஒரு லீலை பண்ணி லோகத்துக்கு தர்மத்தை காண்பிக்கிறா. இப்படி ஒரு சரித்திரத்தை கொடுத்தா ஒன்றா தர்மமானும் தெரியும் இல்லையா, இப்படி பிரபுவன் இப்படி தர்மத்தை பரிபாலனம் பண்ணினாரேங்கிற உருக்கமானும் வரும். ஒன்றா அந்த தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும் இல்லையா, அப்படி தர்மத்தில் பிரபு இருந்தாருங்கிறத நினச்சி ஹிருதயத்துக்கு அப்படி ஒரு உருக்கம் வந்ததானால், அந்த பக்தி வந்ததானால் அதுவே பரம பிரயோஜனம். அதனால் போட்டி போட்டுண்டு சரித்திரத்தை அப்படி உருக்கமாக பண்ணுறதுக்கு பெருமாளும் பிராட்டியும் என்ற லீலையே தவிர ஏதோ சாமானிய ஒரு ஸ்திரீன்னு அவளை நம்ம நினச்சுன்றப்படாது. சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேயர் இந்த விஷயத்தை சொல்கிறார், அவள் அகில சக்தி தெரிஞ்சுக்கோ, காலராத்திரி திதாம் வித்தி, அவளை காலராத்திரின்னு தெரிஞ்சுக்கோ, அவள் அந்த பிரம்மத்தோட சக்தின்னு தெரிஞ்சுக்கோ, ராமரை அந்த பரபிரம்மே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ராவணன் இடத்துல தத்துவத்தை எடுத்து சொல்கிறார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அகிலாண்ட ரூபிணி அழிகுல நிபவேணி மகசம்ரக்ஷணராணி மம பாக்யகாரிணி வைதேகி தவபத பக்திம் தேகி. அகிலாண்ட ரூபிணியாக ஆறவளே, அகிலாண்டமாக ஆயிருக்கிறவளே அவள்தான் அப்படிங்கிற தத்துவத்தை மறந்து விடப்படாது. இன்னொன்று, இப்படி அசோகவனத்தில் போய் ஏதோ பேசாமல் ராவணன் எத்தனை பேசினாலும் எத்தனை அபத்தத்தை பேசினாலும் காது கொடுத்து கேட்டுட்டு பேசாமல் உட்காண்டிருக்கான். அவளுக்கு என்ன அந்த ராவணனை வதம் பண்ண முடியாமோன்னு இல்லை, அவளாலேயும் முடியும். நம்ம மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை பார்த்தா பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமகான்னு வரும். பிரம்மாவாக இருந்து சிருஷ்டி பண்ணுறவள், விஷ்ணுக்குள்ளே இருந்து ஸ்திதி சக்தியாக இருக்கிறவள், பரமேஸ்வரன் கிட்டக்க சம்ஹார சக்தியாக இருக்கிறவளே அவள் தான். அவளுக்கு சம்ஹாரம் ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. அவள் ஒரு பார்வை பார்த்தா சமுத்திரம் பொங்கி லங்கையே நாசம் அடிச்சோம். ஆனால் அவள் சொல்கிறா, பொறுத்துன்னு இருக்கேன் நான் அப்படிங்கிறதுனால கையால் ஆகாதவள்னு என்னை பார்த்து நினச்சி விடாத, நான் நினச்சா நானே உன்னை பஸ்மம் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறா. பஸ்ம பஸ்மாருஹ தேஜசா, ராவணா நானே உன்னை பஸ்மம் பண்ணிவிடுவேன் என்னுடைய தேஜஸால். ஆனால் ராமருக்கு கட்டுப்பட்டு பேசாமல் இருக்கு. அவர் வரணும், அவர் வந்து உன்னுடைய 10 தலையை கொய்யணும், என்னை வந்து கைப்பிடிச்சு அழிச்சுட்டு போகணும், அந்த அழகை நான் பார்க்கணும். எனக்கு அழகு, அவருக்கு அழகு இல்லை. அவருடைய ரட்சணத்தை எதிர்பார்த்து உட்காண்டிருப்பேனே தவிர என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இன்னொன்று, அவளை காப்பாற்றிக்கிறதுக்கு அவள் ஒன்றும் பண்ணவே வேண்டாம். அவள் தேஜஸே அவளை வஜ்ர கவச்சமாக ரட்சிக்கிறது. அந்த ராவணனுடைய பார்வை கூட அவளுடைய சிவந்த திருவடிகளுக்கு மேலே போல. ராவணனே சொல்கிறான், நான் 1 வருஷமாக எடுத்து அசோகவனத்தில் கொண்டு சீதையை காவல் வச்சு, ஆனால் என்னுடைய பார்வை அவளுடைய சிவந்த திருவடிகளுக்கு மேலே போக மாட்டேங்கிறது. என்னால் அவளை கண்ணுக்கு கண் நேராக பார்க்க முடியலை. அவள் தேஜ சுட்டரிக்கிற மாதிரி இருக்கு. ஸ்வசீல சம்ரக்ஷண தத்பரா அப்படின்னு சுந்தரகாண்டத்தில் அழகாக ஒரு பதம் போடுறார். தன்னுடைய சீலத்தால், தன்னுடைய தேஜஸால் தன்னை ரட்சிச்சுட்டு உட்காந்துருக்கான். அவ்வளோ பெரிய ராட்சச ஊரில் அத்தனை பேரும் அவளுக்கு விருத்தமாக தானே இருக்கா. அந்த ஊரில் அவளுக்குன்னு இருக்கிறவா யாரும் இல்லையே. ஆனால் எப்படி தன்னை சம்ரட்சிச்சுன்னு இருக்கா அப்படின்னா, தன் சீலத்தால், தன் பிரபாவத்தால், தன் பாத்திவிரத்திய மகிமையால். அப்படிப்பட்டவள் தாயார். அதனால் இந்த மாதிரி கீர்த்தனங்கள் இதெல்லாம் சீதைக்காகவே. வாணி மட்டல கோபகிழ்ச்சி கழ்த்த பதியில் ஜெயனே உள்டி, அவனை வதம் பண்ணாமல் இருந்தாளே அப்படிங்கிறார் தியாகராஜர். அவன் இவ்வளவு பேசியும் கூட அதை கேட்டு கோபிச்சுண்டு அவனை வதம் பண்ணாமல் ஸ்ரீநாயக யசமுனி ஜெயலேத தியாகராஜ பரிபால மஜானகி சட்டவட்டக. ஸ்ரீநாயகா, கே ஸ்ரீயப்பதே, அந்த புகழ அவள் உனக்கு விட்டு கொடுக்கலையா? யசமு நீக்கே கல்க செய்யலேதா? அவளே வதம் பண்ணியிருப்பாளே, அவளே அந்த அகில சக்தியாச்சே. இந்த கீர்த்தனங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமான கீர்த்தனங்கள்.
சீதா பிரபாவத்தை எடுத்து காண்பிக்கிறது. அந்த வைதேகியை பார்த்து கேட்கிறார், உன் சரணத்தில் எனக்கு பக்தியை கொடுக்கப்படாதா? தவ பதபக்திம் தேகி வைதேகி பதித பாவனி சதா. விரக்ஷாத் விரக்ஷம் போய் கதர்றார் ராமர். மரங்களை பிடிச்ச அந்த கதர்றார். அங்கே இருக்கிற கோதாவரி நதியை கேட்குறார், அங்கே இருக்கிற கல்லை கேட்குறார், அங்கே இருக்கிற மானை கேட்குறார். நமக்கு தோணும், சர்வேஸ்வரனாச்சே, சர்வேஸ்வரனா இருந்து இப்படி பண்ணலாமா? சர்வேஸ்வரனா எல்லாம் தெரிஞ்சவன் தானே. எல்லாம் தெரிஞ்சவனாக இருந்தால் வைகுண்டத்திலே இருந்து விடலாமே, அவதாரம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லையே. எல்லாம் தெரிஞ்சவனாக இருந்தும் ஒன்றும் தெரியாதவனை போல, எல்லாம் பண்ண முடிஞ்சவனாக இருந்தும் ஒன்றும் பண்ண முடியாதவனை போல இல்லையா? எல்லாம் அப்பேற்பட்ட பிராக்ஞனாக இருந்தால் கூட ஒரு அக்ஞனை போல, சர்வசக்தனாக இருந்து அசக்தனை போல, சர்வஜனாக இருந்தும் அல்பஜனை போல இந்த அவதாரத்தை, இந்த லீலை தான் மனசை ஆக்கர்ஷிக்கிறது, மனசை உருக்கிறது. அந்த உருக்கம் முக்கியம் சரித்திரத்தில். அந்த உருக்கத்தை கொடுக்கறது தான் சரித்திரம். அதனால தான் இன்னைக்கு பிரித்து படித்தா கூட இந்த கட்டம் வராதான்னு இருக்கும். இந்த கட்டம் வராதா? அப்பேற்பட்ட ராமர் பிரேமையில் தன்னை மறந்து துடிக்கிறது. ஏன்னா சித்தைக்கெல்லாம் சொல்ல போகிறார் என்னன்னா, லோகத்தோட கதாகதியை மாற்றி காண்பிக்கிறேன். லோகத்தோட கதாகதியை ஒரு சாமானியன் மாற்றி காண்பிக்க முடியாது. லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறார், ஆகாசத்தை கீழே கொண்டு வரேன், பூமியை மேலே கொண்டு போகிறேன், சூரியனை மங்க அடிச்சு விட்றேன், நட்சத்திரங்களை கீழே உதிர்க்கிறேன், சமுத்திரத்தை வத்தடிச்சு விட்றேன். இப்படின்லாம் சொல்லணும்னா ஈஸ்வரனால தான் பண்ண முடியும், இந்த சாமானிய ஒருத்தனால பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஈஸ்வரனாக தான் இருக்கார் அப்படிங்கிறதும் தெரியறது. ஆனால் பிரேமையில் தன்னை மறந்து சீதை என்ன ஆனாலோ எப்படி இருக்காளோ அப்படின்னு பிரேமையில் துடிக்கிற ஒரு அழகு இல்லையா? நம்மெல்லாம் கூட பகவான்கிட்ட போய் நின்று பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பிரார்த்தனை பண்ணிக்கிறது எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்? கர்மான்னு ஒரு பக்கம் இருக்க தான் இருக்கு. ஆனால் அதை நம்ம லட்சியம் பண்ணுறதில்ல. அதையும் காலில் போட்டு மிதித்து பகவான் என்ன காப்பாற்றுவான், கிரகபலத்தையும் அனுகிரக பலத்தால் மாற்றுவான் அப்படின்னு தானே போய் நிற்கிறோம். நம்ம விஷயத்திலேயே இல்லை உன் கர்மா நீ அனுபவிச்சு தான் தீரணும்ப்பா அப்படின்னு பெருமாள் சொல்லிட்டாருன்னா நம்ம போய் பெருமாள்கிட்ட நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? அவாவா கர்மா அப்படி அவாவா வாழ்க்கை நடக்கும்னா ஈஸ்வரன் ஒருத்தர் எதுக்கு? நம்ம போய் எதுக்கு நிற்கிறோம்? எதுக்கு பக்தி, எதுக்கு பூஜை, எதுக்கு உபவாசம், எதுக்கு இத்தனை விதமான பிரார்த்தனைகள்? ஈஸ்வரன் செவிசாய்ப்பான், ஈஸ்வரன் கிருபாளு. நம் விஷயத்தில் கூட கர்மாவையும் காலில் போட்டு மிதித்து இல்லை இவன் என் பக்தன், இவனை ரட்சிப்பேன் அப்படின்னு ரட்சிப்பான் அப்படிங்கிறதால தான் போய் நிற்கிறோம். அது ஸ்வர்ணமான் அப்படின்னா அந்த மான் ஒன்று சிருஷ்டியில் இல்லவே இல்லை அப்படிங்கிறது பகவானுக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை, நன்னா தெரியும். ஆனால் அதையும் மீறி ஹிருதயத்தில் எதையுமே கேட்காத சீதை இதை கேட்டுட்டாளே, அதை எப்படியாவது அவளுக்கு சாதிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ரேஷனலாக திங்க் பண்ணாதபடி தன்னறியாமல் எப்படியாவது அந்த மானை அவளுக்கு பிடிச்சு கொடுத்துடலாமோன்னு ராமர் பின்னோட ஓடுறார். அந்த சரணத்தை பார்த்து பாகவதன் சொல்றது, வந்தே மா புருஷதே சரணாரவிந்தம். எந்த திருவடிகள் அந்த மானை தொடரலுற்றதோ அந்த திருவடிகளை காண்பிச்சு பாகவதன் சொல்றது இது மகாபுருஷ சரணாரவிந்தம். வைகுண்டத்தில் பிரகாசிக்கிற சரணாரவிந்தம்னு சொல்லலை, வேதத்தோட உச்சியில் பிரகாசிக்கிற சரணாரவிந்தம்னு சொல்லலை. மான் அது மாயைதான்னு தெரிஞ்சு ஆனால் சீதை கேட்டுட்டாளே, அதை எப்படியாவது சாதிச்சு கொடுத்துடணுமே அப்படின்னு அந்த மான் பின்னாடி ஓடின திருவடியை காண்பிச்சு இதுதான் மகாபுருஷ சரணாரவிந்தம் அப்படிங்கிறது பாகவத். அந்த நாயகன் தான் நமக்கு வேணும் இல்லையா? நம்ம விஷயத்தில் இது கர்மான தட்டி விட்டு விடாதபடி கருணையால் இதையும் மாற்றி இவனுக்கு காப்பாற்றி விடலாமோ, இவனை ரட்சிச்சு விடலாமோ அப்படின்னு பிரபு நினைக்கிறார் இல்லையா? கிரகபலத்தையும் அனுகிரக பலத்தால் மாற்றணும்னு பார்க்குறார் இல்லையா? எதனால் அதை பண்ணணும்னா கருணையால். அந்த கருணைங்கிறது ஈஸ்வரனுக்கு சுவாபாவிகம். கிரகபல மேமி ஸ்ரீராமனோ கிரக பல மே பலமோ கிரகபல மேமி ஸ்ரீராமனோ கிரக பல மே பலமோ श्रीरामानुग्रह बल मे बलमो ग्रह बल मे श्रीराम अनुग्रह बल मे बलमो.
எல்லாத்தையும் அனுக்கிரக பலத்தால போக்குறானா இல்லையா? எதனால? கிருபையால. அந்த கருணை தான் அதுக்கு காரணம். அந்த மான் பின்னாடி ஓடினதுக்கு காரணம் அவருக்கு தெரியாம ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய சூரியன் வந்தாலும் ஆகாசத்தில் அது எப்படி மேகம் மறைக்கிறதோ அதை போல அவருக்கு அவர் அப்பேற்பட்ட ஞானவானா இருந்தாலும் அந்த சித்தத்தை கருணை மறைக்கிறது. அப்படிப்பட்ட ஈஸ்வரன் தான் நமக்கு வேணும். அந்த மான் பின்னாடி எப்படியாவது அதை ஓடி சாதிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாரே, அதை போல இல்லையா நமக்கும் இதை எப்படியாவது இவனுக்கு நடத்தி கொடுத்துடணும் அப்படின்னு ஈஸ்வரன் நினைக்கிறார். கர்மாவை காலில் போட்டு மிதிச்சு இவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறார். அப்படிங்கிற கிருபாலு தான் நமக்கும் வேணும். ஆச்சரியமான விஷயம் அது. அதனால அஜ்ஞானின்னு நினைச்சு விடப்படாது. இப்படியே ஜட்டாயுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டு பிரபு கிளம்புறார். அப்படி தவிக்கிற பிரபு தான் ஜட்டாயுக்கு மோட்சம் கொடுக்குறார். அதையும் கவனிக்கணும். இங்கே விரக்ஷத்துக்கு விரக்ஷம் போய் கட்டிட்டு மரமே சீதையை கண்டையா மானே சீதையை கண்டையான்னு கதறாரு. இவர் அது சாமானிய மனுஷன் போல இருக்கே, இவர் ஈஸ்வரனோ அப்படிங்கிற சந்தேகம் வரலாம் இல்லையா? அடுத்த க்ஷணம் பார்த்துட்டா மயாத்மபியனுஜாதா கச்ச லோகானு அனுத்தமானே, என்னுடைய ஆజ్ఞையால உத்தமமான லோகங்களுக்கு போக கடவாய் அப்படின்னு யாரு சொல்ல முடியும்? ஈஸ்வரன் தான் சொல்ல முடியும், இன்னொருத்தன் சொல்ல முடியாது. அப்போ அவர் அறியாத அங்கங்கே ஈஸ்வரன்கிறது வெளிப்படத்தான் வெளிப்படுது. ரொம்ப இறுக்கி பிடிச்சுண்டு இந்த நாடகத்தை நடத்தினாலும் கூட தன்னறியாமல் ஒரு சில இடங்களில் பக்த வாத்சல்யத்தால் ஈஸ்வரன்கிறது வெளிப்பட்டு விடுறது. அது அவர் பிடிச்சுண்டு காப்பாற்றுறதும் அவர் அறியாமல் அப்பப்போ அது வெளிப்படுறதும் அதுதான் அவதாரத்துக்கே அழகு. அவதாரம்னா அதுதானே. சர்வஜனாவும் இருக்கணும், ஒன்றும் தெரியாதவனை போலவும் இருக்கணும். இதுவும் அதுவும் மிதமிஞ்சி, ஒரு சமயம் இது மிதமிஞ்சோம், ஒரு சமயம் அது மிதமிஞ்சோம். இது ரெண்டும் சேர்ந்து கோஎக்ஸிஸ்ட் ஆகிறது தான் அவதாரத்துக்கே அழகு. அதை பார்த்து ரசிக்கணும் அந்த இடத்து. இப்படி நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் கபந்தன்கிற ஒரு ராட்சசன், நிறைய பேருக்கு மோட்சம். அதனால தான் சொன்னேனே, சகஜமாகவே எல்லாருக்கும் தர்ம அர்த்த காம மோட்சங்களை கொடுத்துட்டே போயிட்டு இருக்கார். இங்கே சபரிக்கு மோட்சம் கொடுக்குறார், கபந்தனுக்கு மோட்சம் கொடுக்குறார், விராதனுக்கு மோட்சம் கொடுக்குறார். பின்னாடி பார்த்தோட சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார், விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார் இல்லையா? எப்போ ராஜ்யம் கொடுக்குறாரோ அப்போவே தர்மத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ராஜ்யத்தால் தர்மம் அர்த்தம் ரெண்டுமே கிடச்சி விடுறது. இவாளை போன்றவாளுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுக்குறார் இல்லையா? ஒரு சில பேருக்கு என்ன தரார் அப்படின்னு அவளுடைய இஷ்டத்தை கொடுக்குறார். தர்ம அர்த்த காம மோட்சம் அவளுக்கு அந்தந்த வேணுங்கிற புருஷார்த்தத்தை கொடுக்குற ஒரு கல்பக விருட்சம் நடந்து வருது அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகர் சொல்கிறார். ஒரு கல்பக விருட்சம் நம்ம ஆத்து வாசலுக்கு வருதான். உனக்கு என்ன வேணுமாப்பா, தர்மமா அர்த்தமா காமமா மோட்சமா எது வேணுமோ கொடுக்குறேன்னு ஒரு கல்பக விருட்சம் ஆத்து வாசலுக்கு வந்து கிருப்பை பண்ணிட்டு போகிறது. ஜங்கம பாரிஜாத, ஜங்கமம்னா மொபைல்னு அர்த்தம். மொபைலாக நடந்து வருது, மொபைல் கோர்ட்டுன்னெலாம் வருதோ இல்லையோ இல்லையா? அதை போல் மொபைலாக ஒரு கல்பக விருட்சம் அயோத்தியிலிருந்து நடந்து வந்திருக்கு. இவாச விரக்ஷ சாதுனாம் ஆபன்னானாம் பராகதிஹி. இந்த கபந்தன்கிற ராட்சசன் தனுன்னு பேர் இவனுக்கு. இவன் ஒரு வித்யாதரன். இவனுக்கு ஒரு சாபத்தால் என்ன ஆயிடுத்து அப்படின்னுட்டா இந்த ராட்சச ரூபம் வந்து கொடுத்து. அதுலேயும் ஒரு விசித்திரம் என்னன்னா, இவனுக்கு வயிறும் வாயும் ஒரே இடத்துல இதே இடத்துல இருக்கும். இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால் அடிபட்டு இவனுக்கு இந்த சிரசானது வயிற்று பாகத்துக்கு போயிடுச்சு. அதனால் இங்கேயே இப்படியே வாயில் போட்டுப்பான், இப்படியே ஜீரணமாக ஆகிடும். பார்த்தா பிண்டாகாரமாக ஒரு பெரிய ரூபம் தெரியும். இந்த வழியாக யாரெல்லாம் போகிறாளோ அவளை இப்படியே கையால் பிடிச்சு இழுப்பான். இழுத்து அப்படியே வாய்க்குள்ளே போட்டுருக்கும், இங்கேயே ஜீரணமாக ஆகிடும். இப்படி பல பேரை ஜீரணம் பண்ணிட்டு உட்காண்டிருக்கான். இவனுக்கு சாப விமோச்சனை இப்போ ராமலக்ஷ்மணாலால் தான். இவ ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கா. பார்த்தா திடீர்னு யாரோ இவாளுடைய கதியை நிறுத்துறது போல இருக்கு. அதாவது யாரோ பிடிச்சு இருக்கிறத போல இருக்கு. சட்டுன்னு அப்படியே கிட்டக்க கொண்டு வரான். கிட்டக்க வர வரதான் ஏதோ பெரிய பிண்டாகாரமாக தான் தெரிஞ்சுது, ரூபம் தெரியல. ஏன்னா சிரசு தெரியாதே. கிட்டக்க வந்து பார்க்குறதே தான் வயிறும் வாயும் ஒரே இடத்துல தெரிஞ்சது. ராமர் சொன்னார், லக்ஷ்மணா ஏண்டா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் பரவாயில்ல, ரெண்டு கஷ்டம் வந்தால் பரவாயில்ல, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் பரம்பரையாக வருதே அப்படின்னு கதற ஆரம்பித்தார். லக்ஷ்மணன் அதுக்கு மேலே கதற ஆரம்பித்தான். ஆமாண்ணா நீங்கள் சொல்கிறதும் சரிதான், இது என்னது சிரமத்துக்கு மேலே சிரமமாக வருது. லக்ஷ்மண சுவாமி ஏன் இப்படி? அப்போ தான் அண்ணா அடங்குவர். ஏன்னா இவர் கதறத்தையெல்லாம் அவன் சமாதானப்படுத்திகிட்டே இருக்கிறதுனால தான் இவர் பாட்டுக்கு இன்னொன்று நாடகத்தை ஜாஸ்தி பண்ணிட்டே போயிட்டுருக்கார். லக்ஷ்மண சுவாமி அதுக்கு மேலே அழ ஆரம்பித்தார். ராமர் உடனே சரி சரி அதெல்லாம் ரொம்ப பாராட்டாத, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் என்ன பண்ணினா
2 பக்கத்துல இவனுடைய கையை துண்டிச்சா. கபந்தன் சொன்னான், அப்படிலாம் என்னை அப்படி என்னை வதம் பண்ணி விட முடியாது. என்னை சின்ன பின்னம் பண்ணி என் சரீரத்தை சம்ஸ்காரம் பண்ணணும். சம்ஸ்காரம்னா எரிக்கணும். அங்கே எப்படி விராதனை புதைச்சாலோ அதை போல கபந்தனை எரிக்கணும். எரிச்சா என்னுடைய ரூபம் எனக்கு வந்துடும், நான் என்னுடைய லோகத்துக்கு போயிடுவேன். எனக்கு இந்த உபகாரத்தை நீங்கள் தான் பண்ணணும், உங்கள் வருகைக்காக தான் காத்துன்னு இருந்தேன். உடனே சரமாரியா அம்புகளை போட்டு அவனை சின்னாபின்னம் பண்ணி அந்த சரீரத்தை சம்ஸ்காரம் பண்ணுறா. பார்த்தா அற்புதமான வித்யாதர ரூபத்தோடு அப்படி மேலே கிளம்புறான். அவனுடைய நிஜ ரூபத்தை எடுத்துட்டு போகிற வழியில் ஒரு கைங்கரியம் பண்ணணும். எப்படி விராதனும் ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு போனானோ அதுபோல் கபந்தனும் ஒரு கைங்கரியம் பண்ணலாம். கபந்தன் சொல்கிறான், சீதான்வேஷணத்துக்காக தானே பெயிண்டிருக்கேள், பக்கத்தில் தான் பம்பாசரஸ். பம்பாசரஸுக்கு அந்தண்ட ரிஷ்யமூக்கங்கிற பர்வதம். ரிஷ்யமூக பர்வதத்தில் ஒரு பெரிய வானர சிரேஷ்டனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய அம்சமாக இருக்கிற ஒரு வானரன் வந்திருக்கான். அவனுக்கு சுக்ரீவன் பேர். அவரோட கூட வாயுவோடைய அம்சமான ஒரு வானரோத்தமர் இருக்கார், ஹனுமான்னு பேர். இவா 2 பேருடைய சகாயத்தோடு நீங்கள் நிச்சயமாக சீதையை தேடி கண்டுபிடிச்சு விடலாம். இவா ரிஷ்யமுகத்தில் தான் இருக்கா. நேற்றுக்கே சொன்னேன், நேற்று சூரியனை கூப்பிடுறார் ராமர். சூர்யா நீ சொல்லப்படாதா, என்னுடைய தேவி எங்கே இருக்காள்? வாயுவை கூப்பிடுறார். ஈஸ்வரனா கூப்பிட்டுருந்தா நேற்றுக்கு கையை கட்டின்னு நின்றுப்பா, மனுஷனை போல கதறினார். ஆனாலும் அந்த பிரார்த்தனை வீண் போகாது. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா கிஷ்கிந்தா காண்டத்தில் பதில் சூர்யாம்சம் சுக்ரீவன், வாயுடைய அம்சம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர்கிட்ட 2 அம்சம் இருக்கு, வாயுடைய அம்சம் இருக்கு, பரமேஸ்வர அம்சம் இருக்கு. மேல கபந்தன் சொல்றான், இந்த வழியில் எப்படி கொஞ்சம் போனேடானால் மதங்காசிரமம் வரும். மதங்க ரிஷி தபசு பண்ணின இடம். பிருங்கி நட்டேஷ சமீரஜ கடஜ, பிருங்கி நட்டேஷ சமீரஜ கடஜ, மதங்க நரரூலு உப சில்சே, மதங்க நரரூலு உப சில்சே, சங்கீத ஞானமு பக்தி வின சன்மான முகலனே சங்கீத ஞானமு. இவர்கள்லாம் நாதோபாசனம் பண்ணின பெரியவான்னு தியாகராஜர் எடுக்கிறார். பிருங்கி நட்டேஷ சமீரஜ கடஜ மதங்க நாரதாதுலு உபாசிஞ்சே. நாதத்தால் பகவானை உபாசிச்சவா இவாள்லாம், நாதோபாசனம் பண்ணினவா. நாதத்தை வெறுமன தியானம் பண்ணின்றதாலே போதும். நாதத்தை மட்டுமே, ஏன்னா நாதமே பகவானுக்கு ஸ்வரூபமாக இருக்கு. அன்னைக்கே சொன்னேன்னா நாதத்தை மட்டுமே சிந்தனை பண்ணின்றதா, நாதமே பகவானுக்கு சரீரமாக இருக்கிறதுனால நாதம் என்ன பண்ணிவிடும், தனக்கு ஆதாரமாக இருக்கிற அந்த பிரம்மஸ்வரூபத்துக்கிட்ட கொண்டு போய் நம்மளை ஒடுக்கிடும். இது ஒரு உபாசனம். ஆனால் தியாகராஜருக்கு நாதோபாசனமும் ராமோபாசனமும் சேர்ந்து கொடுத்து அந்த நாத பிரம்மத்தையே கோதண்டபாணியா இங்கே தியானம் பண்ணுறார். அவனுடைய நாம ரூப குணங்களோட கூட அந்த நாதத்தால் அவனுடைய நாமரூப குணங்களை ஆச்சரியமாக பாடுறார். அப்படிங்கிறது தேனும் பாலும் சேர்ந்ததை போலன்னு அன்னைக்கே சொன்னேனா. இந்த பெரியவாள்லாம் நாதத்தால் பகவானை உபாசித்து அந்த நாத பிரம்மத்தோட கலந்தவா. பிருங்கி ரிஷி. நட்டேஷன்னா சாட்சாத் பரமேஸ்வரன். சமீரஜ, சமீரஜன்னா ஆஞ்சநேயர். சமீரம்னா வாயு, வாயு புத்திரன் ஆஞ்சநேயர். பின்னாடி கீதமு சங்கீத நோதமு நீத உனஜுட ஓ மனச கீதமு. பகவத்கீதையினுடைய அர்த்தமும் சங்கீதத்தோட யதார்த்தமான ஆனந்தமும் பவனகுமாரனான ஹனுமானுக்குத்தான் நன்னா தெரியும் அப்படிங்கிறார். வாதாத்மஜுனிக்கு பாக தெலுசு. வாதாத்மஜன்னா ஆஞ்சநேயர், பவனஜன், சமீரஜன், வாதாத்மஜன் எல்லாமே வாயுபுத்திரன்கிறது தான் இந்த பதங்கள்லாம் சொல்றது. அவருக்கு தான் நன்னா தெரியும். இன்னைக்கு நீங்கள் கும்பகோணம் போய் ராமசுவாமி கோயிலுக்கு போய் பாருங்க. ஷார்ங்கபாணி சக்கரபாணி ராமசுவாமி கோயிலுக்கு போய் பார்த்தேன்னா வைதேகி சகிதம் சுரத்ருமத்திலே ஹைமே மகாமண்டபேங்கிற ஸ்லோகத்துக்கு அர்த்தம் அங்கே எழுந்தருளி இருக்கு. அந்த கோலத்தில் தான் இருக்கார். சின்முத்திரை காண்பிச்சுண்டு இப்படி இருப்பார் ராமர். ஒரு காலை இப்படி போட்டுட்டு ஒரு காலை வீராசனம்னு பேர். வீராசனே சுஸ்திதம். அங்கே அக்ரே வாச்சயதி பிரபஞ்சன சுதே. பிரபஞ்சனா வாயு, பிரபஞ்சன சுதேனா வாயுபுத்திரனான ஆஞ்சநேயர் அக்ரே ராமருக்கு எதிர்க்க உட்காண்டிருப்பார்.
எப்படி உட்காந்துருப்பாருன்னா கையில் வீணையை வச்சுன்னு உட்காந்துருப்பார். வேறு எங்கேயும் அப்படி பார்க்க முடியாது. கையில் வீணை, அந்த நாள்லாம் வீணை இப்படி தான் மீட்டுவா. இப்போதான் அப்புறம் தான் இப்படி மீட்டுறது வந்தது. இப்படி மீட்டின்னு இருந்தா அந்த நாளில் இப்படி வச்சுட்டு முன்னாடி ராமாயணத்தை வச்சுட்டு தந்திரீலய சமன்விதம்னு ராமாயண பாராயணம் பண்ணிட்டு இருப்பார் ஆஞ்சநேயர். ஹனுமத் மதம்னே ஒரு மதம் உண்டு. பல ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு மியூசிக்கில். அதில் ஹனுமான் ஸ்கூல் ஆஃப் தாட்னு ஒரு மியூசிக் இருக்கு. ஹனுமத் மதம் பின்னாடி ஆச்சு. இப்போ வரப்போச்சு ஹனுமான் பேசுறதே பாடுற மாதிரி இருக்கு. பத்தியாங்கிற போறார் ராமர் அடுத்த இப்போ வரக்கூடிய சர்க்கத்தில். மதங்க நாரதாதுலு உபாசிஞ்சே, மதங்கர் நாரதர் முதலிய இவாள்லாம் நாதோபாசனையால் பகவானை உபாசிக்கலையா அப்படின்னு இந்த சங்கீத ஞான மூலம் எடுக்கிறார். அந்த மதங்க ஆசிரமங்க இருக்கு. மதங்க சிஷ்ய சபரி இருக்கா, அவள் உங்கள் வரவுக்காக காத்துன்னு இருக்கா. நீங்கள் அவளையும் பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து ரிஷ்யமுகத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு கைங்கரியம். நேற்றுக்கே சொன்னேன், வாச்சிக கைங்கரியம்னு பேர் இருக்கு. வாக்கால பண்ணுற கைங்கரியம், சரீரத்தால் பண்ணுற கைங்கரியம், மனசால பண்ணுற கைங்கரியம், வாக்கால பண்ணுற கைங்கரியம். சரீரத்தால் பண்ணுற கைங்கரியம் புறப்பாடு பண்ணுறது, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனம் பண்ணுறது, புஷ்பம் கொடுக்கறது. இந்த கை கால்களால் சரீரத்தால் பண்ணுற கைங்கரியம் சாரீரிக கைங்கரியம். மானசீக கைங்கரியம் பகவானை தியானம் பண்ணுறது, சாதுக்கள்லாம் சௌக்கியமாக இருக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது, தர்மம் தழைக்கட்டும், பக்தி தழைக்கட்டும், பக்தாள்லாம் சௌக்கியமாக இருக்கட்டும், பக்த குடும்பங்கள்லாம் சௌக்கியமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதெல்லாம் அடிக்கடி ஹிருதயத்தால் பகவானை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு மானசீக கைங்கரியம்னு பேர். அதுவே பெரிய கைங்கரியம். அடுத்த வாளுக்காகவே நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் பார்த்தேளா, அதை விட பகவான் இன்னொரு விஷயத்தில் சந்தோஷப்படவே மாட்டேன். யாராவது ஒருத்தருக்காக நீங்கள் போய் நின்றுட்டு பிரார்த்தனை பண்ணி பாருங்கோ, விசேஷமாக உங்களை கட்டாட்சிப்பான் பகவான். செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறது பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கிறதே பெரிய கைங்கரியம். இன்னொன்று வாக்கால பண்ணுற கைங்கரியம், பாராயணம் பண்ணுறது, பிரவச்சனம் பண்ணுறது, கீர்த்தனம் பண்ணுறது, எங்கேயும் போய் பகவன் நாமத்தை பற்றி எல்லோருக்கும் எடுத்து சொல்கிறது, எல்லோரையும் கீர்த்தனம் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் வாச்சிக்க கைங்கரியம். இப்படி ஆச்சரியமாக கவந்தன் கைங்கரியம் பண்ணிவிட்டு கிளம்பி போனார். ராமர் இதே வழியாக போகிறார். ரொம்ப ஆச்சரியமான சோபையான வனம், பம்பா சரசு, அதை ஒட்டி தான் மதங்க ஆசிரமம். ரொம்ப நாளாக அந்த சபரி தபஸ் பண்ணின்னு இருக்கா. இங்கே மதங்க ஆசிரமத்தில் மதங்கருடைய சிஷ்யை சபரஜாதியில் பிறந்தவள், வேடுவ குலத்தில் பிறந்தவள், அதனால சபரின்னு பேர். அவளுக்கு ஒரு நாமகரணமும் இருக்கிறதா தெரியல. ஒரு அப்பா அம்மா இருந்து அவளுக்கு ஜாதகர்மா நாமகரணங்கள்லாம் பண்ணுறதுக்கு கூட இருக்கலை. வனத்திலேயே வளர்ந்தாள், மிருகங்களோட மிருகமாகவே இருந்தாள். அவளுக்கு பாப்பம் புண்ணியம், நல்லது கெட்டது, பக்தி எதுவுமே தெரியாது. மிருக பாஷை தான் தெரியும், மனுஷ பாஷை கூட தெரியாது அவளுக்கு. ஏதோ மாம்சங்களை சாப்பிடுவோம், இதை இப்படியே நதியில் ஓடுற தீர்த்தத்தை குடிப்போம், ஏதோ அங்கே இருக்கிற இலை தழைகளையே கட்டிப்போம். இப்படி தான் ஒரு வாழ்க்கை சபரியோடைய வாழ்க்கை. இதெல்லாம் எது பரியந்தம்னா குருவை பார்க்கிற பரியந்தம். கருகை நகிருத்ரோக ககன முகோட சதுருலேக எட்டுவழி கூறிகி தெளியக போதும் குருலேக எட்டுவழி. கருகைன ஹிருத்ரோக ககனமுன கொட்ட, ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய சம்சார ரோகம் அத்தியந்தமாக போகணுமானால் அதுக்கு ஒருத்தர் கிருப்பை பண்ணணும், குரு கிருப்பை பண்ணணும். அவர் கிருப்பை பண்ணிவிட்டார்னா ஹிருதயத்தில் இருக்கிற சம்சாரம் அத்தியந்தமாக ஒழிஞ்சிடும். சபரி மதங்காசிரமத்து கிட்டக்க வரபரியந்தம் இப்படி தான் இருந்தா. எதிர்ச்சையாக ஒரு நாள் மதங்காசிரமத்து கிட்டக்க வர, அந்த பிரதேசத்துக்குள்ள வரத்தையே அவளுடைய சித்தம் மாறுறது. அவளுடைய சித்தத்தில் சத்வகுணம் தலை தூக்குறது. அவளுடைய ரஜசு தமசெல்லாம் போயிடுச்சு. மிருகங்களை அடித்து சாப்பிடணுங்கிற புத்தி போயிடுத்து. பழங்களை சாப்பிடலாமேன்னு தோன்றுறது. இனிமேல் வேற எங்கேயும் போக வேண்டாமே, பேசாமல் இந்த இடத்துலையே சாந்தமாக ஜீவிக்கலாமே. அவளுக்கு இன்னும் மதங்காசிரமம் அங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அந்த ஆசிரம சன்னிவேசத்துக்கிட்டக்க வரத்தையே அவள் சித்தத்தில் அத்தனை சாந்தம், அவ்வளோ பிரசாந்தமாக இருக்கு. குரோஹோ அனுகிரகே நைவ புமான் பூர்ணகா பிரசாந்தையே. இதை பாகவதத்தில் கிருஷ்ணன் குச்சேலரை பார்த்து சொல்கிறான், குச்சேலா நீயும் நானும் இன்னைக்கு இவ்வளவு சௌக்கியமாக சாந்தி சமிருத்தியோடு இருக்கோம்னா சத்குருவுடைய கிருபதானே காரணம். இவ்வளவு விவகாரத்துக்கு மத்தியில் நானும் சாந்தியோடு இருக்கேன், இத்தனை தாரித்ரியத்தில் நீயும் சாந்தியோடு இருக்கேன், இதுக்கு காரணம் குருநாதர் நமக்கு பண்ணின கிருபதான் அப்படின்னு சாட்சாத் பகவான் சொல்றான். நாவரதரகமென குருநாமம் உண்டு, ராமாயண பகவத பாராயணம் உண்டு, ஆவமென குருநாதர் அருளமுதம் கண்டு கொண்டு ஹரிநாம
பாத்திரமானதுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கை எப்படி மாறுறதுங்கிறத ஊத்துக்காடு வெங்கட கவி சொல்றார். நாவரதரகமென குருநாமமும் உண்டு, ராமாயண பகவத் பாராயணம் உண்டு. சதா ராமாயணம் பாகவதம், சதா சத்சங்கம், சதா ஹரிநாம கீர்த்தனம், சத்சங்கம், சதானந்த குருபதார விந்த கோமளம். குரு சரணத்தை என்னுடைய ஹிருதயத்தில் நான் தியானம் பண்ணுறேன். என் வாழ்க்கை எப்படி போகிறது? ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு போகிறது. ஒருத்தருக்கு பொழுது விடிஞ்சு பொழுது போனால் 1000 பரிசிரமம் 1000 சிரமம். அந்த நாள் போகிறது அவளுக்கு அத்தனை சிரமமாக இருக்கும். நமக்கோ அப்படின்னுட்டா சத்சங்கமாக இருக்குது, சதா பாராயணமாக இருக்குது, கீர்த்தனமாக இருக்குது. நம்மளா அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் இருந்தாலே போதும். ரொம்ப ஆச்சரியமான வாழ்க்கை, ரொம்ப ஆச்சரியமான வாழ்க்கை. நானே பிரத்யட்சமாக அனுபவிக்கிறத தான் நான் சொல்கிறேன். என் குருநாதர் பிச்சை போட்டிருக்கார் அந்த வாழ்க்கை. ஒரு நாளும் அந்த பொழுது விடியறதும் அந்த பொழுது போகிறதுக்குள்ளே பார்த்துட்டா பகவன் நாமத்தை தவிர, பகவத் விஷயத்தை தவிர அந்நதா நானா என் சித்தத்தில் வேற எதான்னு ஏத்திண்டால் ஒழிய வாழ்க்கையை இப்படி யாரும் நடத்திட்டு சுலலிதமான வாழ்க்கை, சுலலிதமான வாழ்க்கை, சுரம்யமான வாழ்க்கை. நம்மளுடைய வாசனைகளால் அதை கெடுத்துக்காமல் இருந்தாலே போதும். ஆச்சரியமான வாழ்க்கை. அதனால சபரி இங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறா. ஒரு நாள் மதங்காசிரமம் ஒரு நாள் அவ கண்ணுக்கு படுறது. தூரத்தில் மதங்கர் அப்படியே 2வது சூரியனை போல பிரகாசிக்கிறார். மகா தேஜஸ்வியா உட்கார்ந்துருக்கார், சாமகானம் பண்ணின்னு இருக்கார். சிஷ்யாளுக்கெல்லாம் வேதம் சொல்லி கொடுத்துருக்கார். மதங்கரை பார்த்த மாத்திரத்தில் சித்தத்தை பறி கொடுத்துட்டா. இனி இவர் தான் எனக்கு சர்வமும், இவர் சரணத்திலேயே தான் இனி ஜீவனம். நிம்மதியடைந்தேன், உலக மறந்தேன், ஆனந்தம் தானடைந்தேன். சத்குரு பாதுகை கோசலம் எல் மேற்பட்ட பொழுதும் தானே நானே நிம்மதி அடைந்தேன், உலக மறந்தேன், ஆனந்தம் தானடைந்தேன். ஆச்சரியமான கீர்த்தனம் பக்தாள்லாம் பாடுவா. சத்குருனுடைய சரண நிழல்ல எப்போ வாசம் கிடைச்சதோ அப்பவே பரமசாந்தி வந்துடுச்சு. இனிமேல் சம்சாரத்தை எப்படி தாண்ட போறோங்கிற பயமும் போயிடுச்சு. ஏன்னா சம்சார ஜலம் இவாளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோன்னா கடுக்கால் அளவுக்கு தான். பிறப்பாம்பவம் எனும் கடலில் ஜலம் முழுதும் வற்றி போச்சு, அதை தாண்ட உபாயம் தேடும் கவலை நம்மை விட்டு போச்சு, அதனால் நிம்மதி அடைந்தேன், உலகம் மறந்தேன், ஆனந்தம் தானடைந்தேன். இனி சம்சார சாகரத்துல ஜலமே இல்லை. அதனால அதை நீஞ்சி கிடக்கணுமா, தாண்டி கிடக்கணுமா அப்படிங்கிற கவலையும் நம்மளை விட்டு போயிடுது. ஏன்னா சம்சார சாகரத்தில் ஜலம் பற்றி போயிடுத்து, சம்சாரமே காணாமல் போயிடுது. இதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். சத்குரு பாதுகை எப்போ கிடச்சி கொடுத்தோ, சத்குரு சரணை எப்போ கிடச்சி கொடுத்தோ அப்பவே பரமசாந்தி வந்து கொடுத்தோம். அவளுக்கு என்ன தோன்றது? இனிமேல் ஜீவனத்தை இங்கே கழிச்சு விடுறது, இங்கேயே இருந்துடலாம். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு. அவளுக்கு தோன்றது ஏதாவது ஒரு கைங்கரியம் அவருக்கு பண்ணணுமே. இன்னும் யாரும் இவளை பார்க்கல. இவள் தான் எட்டக்கருந்து குருநாதரை தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு ஹதயத்திலேருந்து பல சத்பாவங்கள் தோன்றது. இவருக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணணுமே. தினப்படி பிராத்த காலத்தில் மதங்கர் இப்படியே சிஷ்யாளோட ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு பம்பா சரஸுக்கு தீர்த்தமாட போவார். சபரிக்கு தோன்றது போகிற வழியில் எத்தனை கல்லும் முள்ளும் இருக்கு, அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சா தேவலையேன்னு தோன்றது அவளுக்கு. அந்த மார்க்கத்தை சுத்தம் பண்ணி வச்சுட்டு ஒளிஞ்சுப்பா போய். இன்னைக்கு மதங்கர் இப்படி நடந்து வரார். பார்த்தா மார்க்கம் சுத்தமாக இருக்கு. சிஷ்யால கேட்குறார், நீங்கள் யாராவது சுத்தம் பண்ணி வைக்கிறீங்களா? இத்தனை நாளாக இதில் கல்லு முள்ளும் தானே இருக்கும். இல்லை குருநாதா, நாங்கள் பண்ணல, யாரோ பண்ணுறா போல இருக்கு, யார் பண்ணுறான்னு தெரியலை எங்களுக்கு. அடுத்த நாள் அவளுக்கு என்ன தோன்றது? வெறுமனை சுத்தம் பண்ணி வச்சா போறாது, 2 புஷ்பத்தை தூவி வைக்கலாமேன்னு தோன்றது. அவள் சித்தத்தில் சத்வகுணம் தலை தூக்கிறது. அதனால சத்பாவங்கள் பிரகாசிக்கிறது. அவளுக்கு புஷ்பங்களை தூவி வைக்கிறா. அடுத்த நாள் என்ன பண்ணுறான்னா, நன்னா டெண்டர் லீவ்ஸ் இருக்குமே, தளிர்கள், கிசலயங்கள், அதை அப்படி பரத்தி வைக்கிறா. அவருக்கு ஆளுக்கு மெத்துன்னு இருக்கட்டும். ஒரு நாளும் கைங்கரியத்தில் அழகு கூடிண்டே போகிறது. யாரோ பண்ணுறா. மகான்கள் யார்கிட்டையும் கடனாளியாக போகவே மாட்டா. நம்ம ஒன்று பண்ணினோம்னா அதுக்கு 10ஆ திருப்பி கொடுத்துடுவா. கிருபாளு. மதங்கர் கேட்குறார், யாரோ இந்த கைங்கரியம் எனக்காக பண்ணுறானா, யார் பண்ணுறான்னு தெரியலை. நீங்கள் நாளைக்கு சீக்கிரமே வந்து ஒளிஞ்சிருந்து யார் பண்ணுறான்னு பாருங்கோ. அப்படி யார் பண்ணினாலும் அவளை என்கிட்ட கூட்டிட்டு வாங்கோ. அவள் எதை உத்தேசித்து பண்ணுறாளோ அதை அவளுக்கு கிருப்பை பண்ணி விடுறேன். அடுத்த நாள் பார்த்தா சபரி தான் பண்ணிட்டு இருக்காது. அவளை அழிச்சுட்டு வரா.
குருநாதர் முன்னாடி நடுங்கிண்டு வரா. சுவாமி, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிவிட்டேன், ஏதோ எனக்கு தோணினதை பண்ணிவிட்டேன், அதாவது அபச்சாரமாக இருந்தால் க்ஷமிச்சுடுங்கோ. அவர் சொல்கிறார், நீ அபச்சாரமே பண்ணலையேம்மா, ரொம்ப ஆச்சரியமாக கைங்கரியம் பண்ணியிருக்கே, நீ யாரு? ஊர் பேர் தெரியாதவள், அநாத, மிருகத்தோட மிருகமாக வாழ்ந்துட்டு இருந்தேன். இந்த இடத்துக்கு வந்து உங்கள் தரிசனம் ஆனதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கைக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டேன். சொச்ச ஜீவனத்தை நீ உங்கள் சரண சாயிலே கழிச்சுடுறது அப்படின்னு தீர்மானம் பண்ணிவிட்டேன். அதனால் ஏதோ இந்த கையையும் காலையும் வச்சுண்டு ஏதோ இருந்தேன், சாப்பிட்டேன், தூங்கினேன்னு இல்லாதபடி ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணுமே அப்படின்னு நினச்சி இந்த கைங்கரியத்தை பண்ணினேன். தாராளமாக பண்ணேன். அது அதுக்கு ஒளிஞ்சுண்டு பண்ணுறேன். இனி ஆசிரமத்தில் இருந்துட்டே பண்ணேன், இங்கேயே இருந்துட்டு பண்ணேன். சபரிக்கு அந்த ஆசிரமத்திலேயே மரவுரியெல்லாம் கொடுத்தார். சபரிக்கு 2 துளசி மாலை கொடுத்தார், ஒரு கோபி சந்தனத்தை கொடுத்தார். இனிமேல் நெத்திக்கு எடுத்துக்கோ, கழுத்தில் துளசி மாலை போட்டுக்கோ, மரவுரியை தரிச்சுக்கோ, சதா ராமநாமத்தை இல்லையா ஜபம் பண்ணிட்டு நீ சதா ஆசிரமத்தை பெருக்கி மெழுகி சுத்தம் பண்ணி மாடுகள் கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷானியெல்லாம் அள்ளி பால் கறந்து புஷ்பம் பறித்து கொடுத்து பூஜா பாத்திரங்கள் தேய்ச்சி கொடுத்து சர்வ கைங்கரியங்களையும் பண்ணிட்டு இங்கேயே இரு. கிடைக்குமா? அது மதங்க ஆசிரமத்திலே வாசம் பண்ணிட்டு இருக்கு. அவளுக்கு ஒரே ஒண்ணுதான், என்னன்னா குரு சேவா சங்கல்ப ஹேச்சி மாஜி பூர்ண தப, குரு சேவா சங்கல்ப குரு மாஜி பூர்ண தப, குரு தியாயே குரு பரதே சாதனாயே, குரு பரதே சாதனாயே. இந்த அபங்கத்தில் ஒரு மகான் சொல்றார், குரு சேவை பண்ணு, அதை தபசுன்னு சொல்லல, குரு சேவை பண்ணணுங்கிற சங்கல்பமே தபசுங்கிறார். குரு சேவாச்சா சங்கல்ப ஹேச்சி மாஜி பூர்ண தப. குருத்தியாயி தெளிவு குரு உரு காண்டல், தெளிவு குருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். திருமூலர் சொல்றார். இதுதான் கிளாரிட்டி. வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு கிளாரிட்டிங்கிறது எப்போனா குருச்சரணத்தை அடைஞ்ச மாத்திரத்தில் சித்தத்தில் அவ்வளவு கிளாரிட்டி இருக்கும். அடைய போகிறோங்கிறதுல நிர்ணயம் வந்துவிடும். இந்த சம்சாரத்தில் இதுதான் கடைசி ஜென்மா அப்படிங்கிறதுல கிளாரிட்டி வந்துவிடும். அதுதான் குரு. குரு தத்துவங்கிறது சாமானியம் இல்லை. பகவான் கூட கிடைச்சுடுவான், குரு கிடைக்க மாட்டார். பகவான் ஒருத்தனுக்கு நிஜமாவே பூர்ண கிருபை பண்றான் அப்படின்னா எப்படின்னா, உத்தம குரு கிட்டக்க பகவானே அனுப்புவான். புரியுறது? பகவான் அனுப்புவான். ஏன் அந்த ஜீவனை பகவானே எடுத்துட்டுலாமே, எதுக்கு குருமுகேன போய் தங்கிட்டக்க எடுத்துக்கிறான்னா, பகவான் அப்படித்தான் அந்த ப்ராசஸை வச்சுன்னு இருக்கான். ஒரு ஜீவனை பூர்ணமாக தங்கிட்டக்க சேர்த்துக்கிறதுனா குருமுகேன தான் எடுத்துப்பான். இது பகவானே தனக்கு வச்சுருக்கிற ஒரு புரோட்டோகால். அந்த குரு கிருபையால் தான் ஹரிக்கிருபை பூர்ணமாக கிடைக்கும் ஒருத்தனுக்கு. அதாவது எங்கேயுமே சூரிய ஒளி இருக்குது, பிரிசம்னு ஒன்று இருக்குது தெரியுமோனோ. இந்த பிரிசமை அப்படி வச்சு ஒரு பேப்பரை இங்கே வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரிசம் வழியாக அந்த லைட் பாஸ் ஆகிறத அந்த பேப்பர் பற்றின்னுடும். இதே சாதாரணமாக ஒரு சூரிய ஒளி முன்னாடி வச்சேன்னா அது பற்றிக்காது இல்லையா. ஃபோக்கஸ்டாக அந்த சூரிய கிரணங்களை எப்படி அந்த பேப்பர் மேலே அனுப்பிச்சு இல்லையா அது பற்றிக்கும்படியாக பண்ணுறதோ, அதை போல் குரு என்ன பண்ணுவார், ஈஸ்வர கிருப்பையை ரொம்ப சேனலைஸ்டாக நம்மக்கிட்ட செலுத்துவார். ஈஸ்வர கிருப்பை குருமுகேன வரத்து ரொம்ப சேனலைஸ்டாக நமக்குள்ளே பாஞ்சு நம்ம சம்சாரத்தை வேரோடு அழிச்சோம். குரு ஈஸ்வரன் தான் குரு ரூபத்தில் வரான். ஆனால் குரு ரூபத்தில் வரத்து குருவுக்கு ஒரே காரியம்தான், நம்ம சம்சாரத்தை வேரோட அழிக்கணும். குரு சரணாமுஜ நிர்பர பக்தா சம்சாராது அச்சிராத்பவமுக்தா சொல்லிண்டே போகலாம். இப்படியே போயின்றிருக்க காலம் ஒரு நாள் ஆசிரமத்தில் ரொம்ப கோலாகலமாக உற்சவம் நடக்கிறது. ஏதோ மாவள தோரணங்கள்லாம் கட்டியிருக்கா, அழகான கோலங்கள்லாம் போடப்பட்டிருக்கு, பல ஆசிரமங்கள்லேருந்து ரிஷிகள்லாம் வரா. சபரிக்கு ஒன்றும் புரியலை, ஏதோ பெரிய உற்சவம் நடக்கிறதே ஆசிரமத்தில். என்ன உற்சவம்? அங்கே இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் கைங்கரியம் பண்ணக்கூடிய சிஷ்யாவை கேட்டால் அவள்லாம் சொல்கிறா, உனக்கு தெரியாதா, குருநாதர் இன்னைக்கு சரீரத்தை விட்டுட்டு கிளம்ப போகிறார், பிரம்மலோகம் கிளம்ப போகிறார். இது ஒரு உற்சவமாக நடக்கிறது பற்றியில நான் பார்த்தல. என்ன ஏதோ உடம்பு முடியாமல் படுத்துன்னு இருக்கார், பாவம் எப்போ கிளம்புவாரோன்னு தெரியாதுன்னு மகான்கள் சொல்லிட்டு கிளம்புவா. தியாகராஜர் சொல்லிவிட்டார் தெரியுமா, புஷ்ய பகுல பஞ்சமி அன்னைக்கு ராமன் என்னை அழைச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், எல்லாரும் வந்துடுங்கோ அப்படின்னு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறாப்புல சொன்னார் தியாகராஜர். சன்னியாசம் வாங்கிட்டார், கடைசியில் ஆபத் சன்னியாசம் வாங்கினுட்டார். கடைசியில் எல்லாம் பாகவதம் தான் பாராயணம் பண்ணிட்டு இருந்தார். புஷ்ய பகுல பஞ்சமி இன்னைக்கு அத்தனை பேரும் சிஷ்யாலாம் வந்துட்டா. காவிரி தீரத்தில்
கடைசியா ஒரு கீர்த்தனம் பாடினார். கிரிப்பை நெல்ல கொல்ல ரமுனி குறித்த பக கழ்டி கிரிப்பை நெல்ல மலை மேல இருக்கக்கூடிய ராமனை குறி தப்பாமல் பார்த்துட்டேன்னு ஒரு கீர்த்தனம். கிரிபை நெலகுண ராமுனி குறி தப்பக கண்டி. மலை மேலே அப்படின்னுட்டா பெரியவாள்லாம் அதுக்கு என்ன அர்த்தம் சொல்கிறான்னா, சுவேல பர்வதம், லங்கையில் சுவேல பர்வதத்தின் மேலே ஏறி தான் ராமர் லங்கையை பார்க்குறார். சமுத்திர சேதுபந்தனம் பண்ணி சமுத்திர தரணம் பண்ணி சுவேல பர்வதத்தில் தன்னுடைய பரிவாரத்தோட, அதாவது ஜாம்பவான், நளன், நீலன், விவிதன், சுக்ரீவன், அங்கதன், மைந்தன், ஹனுமான், லக்ஷ்மண சுவாமி, விபீஷணன் உள்பட இவ்வளோ பேரோடு சேர்ந்து அந்த மலை மேலே ஏறி லங்கையை பார்க்குறார். லங்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறார். இந்த சுவேல பர்வதத்தின் மேலே இருக்கக்கூடிய ராமனை அந்திம காலத்தில் யார் தியானம் பண்ணுவாளோ அவள் ராமச்சரணத்தை அடைஞ்சுடுவான்னு ஸ்காந்தம் முதலிய புராணங்களில் இதோடைய மகாத்மியம் சொல்லப்பட்டிருக்கு. தியாகராஜருக்கு அதை தியானம் பண்ணணும்னு பண்ணலை, தரிசனமே ஆறுதவருக்கு. குறி தப்பாமல் பார்த்துட்டேன், குறி தப்பக கண்டி. கிரிபை நிலகுண ராமனி, அந்த சுவேல பர்வதத்தின் மேலே இருக்கிற ராமனை குறி தப்பாமல் பார்த்துட்டேன், அது பரிவாரத்தோடு கூட எழுந்தருள் இருக்கக்கூடிய ராமனே அப்படின்னு கீர்த்தனம் பாடி முடித்தார். இந்த பிரம்ம கபால் இப்படி பட்டுன்னு வெடிச்சு ஒரு ஜோதியாக கிளம்பி அப்படி கிளம்புவா. உற்சவமாக மகோத்சவமாக கிளம்பு, மரணமே மகோத்சவம். அதை போல இவாள்லாம் ஸ்வச்சந்த மிருத்யுன்னு பேர். இவா சங்கல்பிச்சா இந்த அக்ஷரம் கிளம்பிடுவா. இந்த குண்டலினியை கிடுகிடுகிடுன்னு மூலாதாரத்திலேருந்து சகசிரார பர்யந்தம் கொண்டு வந்து அப்படி கிளம்பிடுவா. அர்ச்சிராதி மார்க்கத்தில் கிளம்பிடுவா. சூரிய மண்டலத்தை தாண்டி அவள் பிரம்மலோக பர்யந்தம் போயிடுவா. பிரளய வரைக்கும் பிரம்மலோகத்தில் இருந்துட்டு மகா பிரளயத்தில் பிரம்மாவோட சேர்ந்து பகவானியே கலந்துடுவா. சபரிக்கு தாங்கலை. அவள்லாம் குருநாதர் கிளம்புறாரு அப்படின்னா அதுக்கு உண்டான காரியங்களை பார்த்துட்டு இருக்கா. அக்னிஹோத்திரத்தை முடிச்சுட்டார், அன்னைக்கு பண்ண வேண்டிய பூஜைகள்லாம் முடிச்சுட்டார், எல்லாருக்கும் பிரசாதங்கள்லாம் கொடுத்தார். சிஷ்யாவை பார்த்து கேட்குறார், உங்களுக்கெல்லாம் என்னென்ன வேணும்? ஒரு சிஷ்யன் ஒன்று கேட்டுட்டான். அஷ்டமா சித்தி வேணும்னு ஒருத்தன் கேட்டுட்டான். நல்ல வாக் சித்தி வேணும்னு ஒருத்தன் கேட்டுட்டான். நீங்கள் கற்றுக் கொடுத்த எந்த சாஸ்திரமும் எக்காலத்துலையும் எனக்கு மறக்காமல் அயாத்தயாமமாக ஞாபகம் இருக்கணும்னு ஒருத்தன் கேட்டுட்டான். என்னென்னவோ அவாவா கேட்டுண்டா. ஆனால் யாரும் உங்கள் சரணத்தில் பக்தியை கொடுங்கன்னு கேட்கல, எனக்கு ஞான வைராக்கியம் சித்திக்குமான்னு கேட்கல. சபரி தாரியாக கண்ணில் ஜலம் விட்டுண்டு நிற்கிற. எல்லாரும் கைங்கரியம் பண்ணியிருக்கானே, இவளும் தானே கைங்கரியம் பண்ணியிருக்கா. சபரியை கூப்பிட்டு கேட்குறாரு, அம்மா எல்லாரும் அவாவாளுக்கு வேணுங்கிறத கேட்டுட்டாலே உனக்கு என்ன வேணும்? அவ சொன்னா, எனக்கு என்ன வேணுங்கிறது எனக்கு என்ன தெரியும், இது உங்க சொத்து. இந்த காயம் வாக்கு மனசு எல்லாம் உங்க சரணத்துல அர்ப்பணம். காய வாச அனீமண குரு சரணி மர்ப்பண, குரு சரணி மர்ப்பண, குரு மாதா குரு பிதா. அதனால எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு வேணும். நீங்க இப்ப எங்க போறீங்களோ அந்த லோகத்துக்கு என்ன அழிச்சுட்டு போயிடும். நீங்கள் இல்லாமல் அரக்ஷண என்னால் இங்கே இருக்க முடியாது. உங்கள் தரிசனம் பண்ணாமல், உங்கள் மதுரவாணியை கேட்காமல், உங்கள் கட்டாட்சம் இல்லாமல் என்னால் அரக்ஷணங்க இருக்க முடியாது. இன்னொன்று, அங்கே போனேன் ஆனால் உங்களுக்கு அடுத்த வேலைக்கு பால் காய்ச்சி கொடுக்கறதுக்கு யார் இருக்கா? நான் வந்தால் தானே உங்களுக்கு பால் காய்ச்சி கொடுக்க முடியும். அதனால என்னை கூட்டின்னு போயிடுங்கோ. இவளை பார்த்தார், இவளுடைய நிஷ்கபட்டமான பக்தியை பார்த்தார், கிருப்ப பிரவகிச்சுட்டு வந்தது. இவர்கள்லாம் எதேதோ வேணும்னு கேட்டுண்டா. ஆனால் இவருக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கார். ஆனால் அதை யாருக்கு கொடுக்கணும்? அதிகாரி பார்த்து கொடுக்கணும். எல்லாருக்கும் கொடுத்து விட முடியாது. ராமநாமங்கிற நிதியை வச்சுன்னு இருக்கார், தாரக மந்திரம்னு பேர் இருக்கு. ஆனால் அதை எல்லாருக்கும் கொடுத்து விட முடியாது, அதிகாரி பார்த்து தான் கொடுக்கணும். அப்படிப்பட்ட தாபத்தோடு கூட இருக்கிறவாளுக்கு தான் கொடுக்கணும். சபரி தான் அதுக்கு யோக்கியமானவள்னு தோணித்து மதங்க இருக்கு. சபரியை கூப்பிட்டார், வலது காதை காண்பினார், ராம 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 ராமநாமத்தை உபதேசம் பண்ணிவிட்டார். சபரி கேட்கிறா, சுவாமி இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் என்னன்னே எனக்கு தெரியாது, இது எப்படி ஜபம் பண்ணணும்னு தெரியாது, இதுக்கு எந்த நியமம்னு தெரியாது. இதுக்கு எந்த நியமமும் இல்லை.
நான் தேசகால நியமஹா சௌச்சா சௌச்ச விநிர்ணயா. எந்த தேசத்தில் எக்காலத்தில் எப்படி வேணாலும் இந்த நாமத்தை சொல்லலாம். ஆனால் சொல்லிண்டே இரு. சொல்லிட்டே இருந்தா இந்த நாமத்தோட அர்த்தம் ஒன்றை தேடி வரும். நீ தேடிட்டு போக வேண்டாம். இந்த நாமத்தோட அர்த்தம் சபரி வீடு எங்கே, சபரி வீடு எங்கேன்னு ஒன்றை தேடிட்டு வரும். அப்படின்னா அன்றைக்கி அனுகிரகம் பண்ணிவிட்டு அவர் வருவர், அவரை பூஜை பண்ணிவிட்டு நான் எந்த லோகத்துக்கு போயிருக்கேனோ அந்த லோகத்துக்கு வந்து சேர்ந்துடு அப்படின்னு சொல்லிட்டு மதங்கர் கிளம்பி விட்டார். இப்போ தேடிட்டு தானே வரார். குரு வாக்கு அக்ஷரத்துக்கு அக்ஷரம் சத்தியமாகறதா இல்லையா? தெய்வம் அவளை தேடிட்டு வருது. குரு கிருபை பண்ணிவிட்டா தெய்வம் நம்ம முன்னாடி வந்து நின்று தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. இப்போ சபரி ராமர் எங்கேன்னு தேடிட்டு போகல, ராமர் சபரி எங்கேன்னு தேடிட்டு வரார். தூல வரகாத்தலு தூல வரகாத்தலு ஜகமல்லனு நிண்டியுட தூல வரகாத்தலு ஜகமல்லனு நிண்டியுட ಎಂತ ನೀನೇ ನಿಂತುನು ಶಬರಿ ಭಾಗ್ಯ ಎಂತ ನೀನೇ ನಿಂತುನು ಶಬರಿ ಬರಗಾತನು ಜಗಮಲ್ಲನು ನಿಂಡಿಯುಳಗಯಂತ ನಿನ್ನೆ வர்ணிந்துனு. தியாகராஜர் சொல்றார், இந்த சபரி பாக்கியத்தை நான் என்னன்னு வர்ணிப்பேன். எந்த நீ நே வர்ணிந்துனு சபரி பாக்கியமும். தாந்துல வரகாந்தலு, தாந்தாள்னா ரிஷிகள், ரிஷிகளுடைய காந்தலூன பத்னிகள்னு அர்த்தம். வழிநெடுக எத்தனை ரிஷிகள் நின்றுட்டு இருக்கா. அத்தனை பேர் ராமா நம்ம ஆசிரமத்துக்கு வரணும், நம்ம ஆசிரமத்துக்கு வரணும், நம்ம ஆசிரமத்துக்கு 5 நிமிஷம் வந்துட்டு போகணும், ஒரு பால் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு வழிநெடுக கேட்டுன்னு இருக்கா. அத்தனை பேருக்கும் சமாதானம் சொல்லிட்டு இல்லை அப்புறம் வரேன். இந்த சபரி ஆசிரமம் எங்கே இருக்குது, இந்த சபரி ஆசிரமம் எங்கே இருக்குது அப்படின்னு அத்தனை பேர்கிட்டையும் சமாளிச்சுண்டு அங்கெல்லாம் போகாமல் அவாகிட்ட கூட சபரி ஆசிரமத்துக்கு வழி கேட்டுண்டு இவர் போகிறாரு. இந்த சபரி என்ன பாக்கியம் பண்ணினா, இவளுடைய பாக்கியத்தை நான் என்னன்னு சொல்லுவேன். சபரிக்கு வந்து இப்படி கோதண்டத்தோட மரவுரியை தரிச்சுண்டு சீதையை தேடிண்டு இந்த வழியாக ராமர் வருவார் அப்படின்லாம் தெரியாது. அவளுக்கு என்ன தெரியும்னா இந்த மந்திரத்தோட அர்த்தம் நம்மளை தேடிண்டு வரும், அவ்வளோதான் தெரியும். இதில் ஒரு அழகு பத்தல. சபரிக்கு என்ன இதெல்லாம் தெரியுமா என்ன? எப்பவோ அவளுக்கு ராமநாமத்தை உபதேசம் பண்ணிட்டான். ராமாவதார காலத்துக்கு முன்னாடியிலிருந்து சபரி ராமநாமா ஜபம் பண்ணிட்டு இருக்கான். ராமாவதார காலத்துக்கு முன்னாடியிலிருந்து வால்மீகி ராமநாமா ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அந்த நாமத்தோட அர்த்தம் பிறந்து அது வளர்ந்து அது இவ்வளவு லீலைகளை பண்ணி இப்போ சபரி அந்தந்த நாமத்தை ஜபம் பண்ணினவாளுக்கு அவாளுக்கு உண்டான பலனை கொடுக்கறதுக்கு அது வந்துட்டு இருக்கு. இப்போ அப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நம்ம நாமத்தை ஜபம் பண்ணினா அந்த நாமத்துக்குரிய பொருள் நம்ம முன்னாடி வந்து நின்னே தீரும். நாமத்துக்கும் அந்த நாமத்துக்குரியவனுக்கும் பேதம் இல்லைங்கிறதுக்கு இதுதான் பிரமாணம். இப்போ கோதண்டபாணியா வரார், சீரஜட்டாதாரியா வரார், வல்கல வஸ்திரத்தோட வரார், அனுஜனான லக்ஷ்மணனோட வரார் அப்படின்லாம் அவளுக்கு தெரியாது. அப்படின்னு அவள் ஜபம் பண்ணலை. அந்த நாமத்தை மட்டும் தான் ராம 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 ராமான்னு ஜபம் பண்ணுறா. ஆனால் அந்த நாமம் அந்த நாமத்துக்குரிய பொருளை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து நம்ம முன்னாடி நிறுத்துறதா இல்லையா? இதுவே பரம பிரமாணம். நாமத்துக்கும் நாமத்துக்குரியவனுக்கும் வித்தியாசம் இல்லை. தியாகராஜர் 96 கோடி ராமநாமா ஜபம் பண்ணினார்னா ராமர் பிரத்யக்ஷமாறார். எங்கேருந்து வந்தார்? நாமத்துக்குள்ள இருந்தே வந்தார். அந்த பிரம்மம் எங்கேருந்து வரும்னா நாமத்துக்குள்ள இருந்தே பிரகடனமாகி பிரத்யக்ஷமாறது அப்படிங்கிறது தான் சத்தியம். தாந்துல வரகாந்தலு ஜெகமெல்லனு நிண்டியுண்டக. அவ்வளோ பேர் நின்றுட்டு உன்னை கூப்பிடுறதே அவள்லாம் உங்க கண்ணுக்கு பெருசாக தெரியலை. அந்த வேடு வச்சு சபரி பெரியவளா போயிட்டாளா, அவளை தேடிட்டு போறீங்க. சபரிக்கு பரம சந்தோஷம். ராமலக்ஷ்மணால் ஆசிரமத்துக்குள்ள பிரவேசிக்கிறா. சபரி உள்ள கூட்டுண்டு போய் அவளுக்கு சமஸ்த அர்க்கியபாத்திய ஆச்சமணியங்கள் கொடுத்து அவ 2 பேருடைய சரணத்தையும் பாதவு ஜக்ராக அந்த சரணங்களை எடுத்து தன் மடியில் வச்சுட்டு பாத சேவை பண்றா. ராமர் பொதுவாக யாரும் தன்னை தொடக்கூட அனுமதிக்க மாட்டார். அதுவும் பாத சேவை பண்றதுக்கெல்லாம் அனுமதிக்கவே மாட்டார். ஆனால் சபரி பண்றதை தடுக்க முடியலை.
ஏன் அப்படின்னா சபரி சொல்றா, உலகத்துக்கு வேணா இந்த மனுஷ நாடகம் எடுபடும், எங்கிட்ட எடுபடாது, நீ புருஷோத்தமன் எனக்கு தெரியுங்கிறா. त्वयि देववरे रामा பூஜிதே புருஷர்ஷபா. ஏன் அப்படின்னா நீ புருஷோத்தமன்கிறத நீ கூட ஒத்துக்க மாட்ட, என் குரு சொல்லியிருக்கார் நீ புருஷோத்தமன். உன் வாக்கு பிரமாணம் இல்லை, என் குரு வாக்கு தான் எனக்கு பிரமாணம். அத்ய பிராப்தா தபசித்தி தவ சந்தர்ஷனான்மயா. உன்னுடைய தரிசனத்தால் என்னுடைய தபசு இன்னைக்கு சித்தி ஆயிடுத்து, நீ பகவான் எனக்கு தெரியும், என் குரு வாக்கு எனக்கு பிரமாணம். கனுலர சேவில்சி கனுலர சேவில்சி கமமணி பல மோசகி தனுவு புலகரில் கனுலர சேவில்சி கமமணி பல மோசகி தனுவு புலகரிச்சி பதயோகமு ருக்கி இன குணபதி சமுகமுன புனரவೃತ್ತಿ ரஹித பத முனுபதின நுதுரலி ஜகரஜ புண்ணியமோன ಎಂತ ನೀರೇ ವರ್ಣಿಂತೋನು ಶಬರಿ ಭಾಗ್ಯ ಎಂತ ನೀನೇ ವರ್ಣಿಂತೋನು ಶಬರಿ కనులర సేవించి కమమని పల மோசகி. எத்தனையோ நாளா பம்பா சரஸுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய வனங்கள்ல இருந்து பழங்கள்லாம் எடுத்துட்டு வந்து காத்துட்டு இருப்போம். இன்னைக்கு வந்துருவோம். அது என்ன வந்துருவார் அப்படிங்கறதுல அவ்வளவு தைரியமானா, என் சாமர்த்தியம் இல்லை, என் குரு வாக்கு போய் போகாது. இப்ப கூட ராமரை வச்சுட்டு சபரி என்ன சொல்றாருன்னா, என் குரு எப்படி தபசு பண்ணுவார் தெரியுமா, என் குரு எப்படி பிரவச்சனம் பண்ணுவார் தெரியுமா, சாந்தோக்கிய உபனிஷத்துல இந்த வாக்கியத்துக்கு என் குரு எப்படி அர்த்தம் சொல்லுவார் தெரியுமா, என் குரு தியானம் பண்ணிட்டு இருந்தா எப்படி பிரகாசிப்பார் தெரியுமா, எப்படி இப்படி நடந்து வருவார் தெரியுமா. குரு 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 பகவானை வச்சுண்டு குரு வைபவத்தை பேசுறார். அதனாலதான் ராமர் சபரியை பார்த்து சாருபாஷினி, சபரியை பார்த்து ரொம்ப அழகா பேசக்கூடியவளே நீ பேசு, சாருபாஷினி. ஒரு சில பேர் என்ன நினைச்சுப்பா, ரொம்ப அழகா, ரொம்ப கச்சிதமா, ரொம்ப டீசெண்டா, ரொம்ப மேனர்டா அப்படிலாம் பேசுவா. ஆனா பேசுற விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப லோகாயத்தமா இருக்கும். ஒரு சில பேர் ரொம்ப கொச்சையா தான் பேசுவா, ஆனா ஆச்சரியமா பேசுவா. பேசுற விஷயம் பகவத் விஷயமா இருக்கும், குரு விஷயமா இருக்கும். ரெண்டு விஷயம் தான் பேசுறதுக்கே லாயக். ஒன்று பகவத் விஷயம், இல்லைன்னா குரு பிரபாவம். அதுவும் பகவான் சந்நிதியில குருவை பத்தி பேசணும், குரு சந்நிதியில பகவானை பத்தி பேசணும். இவ ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருத்தர் பிரபாவத்தை கேட்டு சந்தோஷப்படுவா. அதனால ராமர் சந்நிதியில குரு பிரபாவத்தை பேசுறா. அதனாலேயே பரம சந்தோஷப்பட்டு ராமர் சபரியை பார்த்து சாருபாஷினி, பல் போன பொக்கவா கழவியவள், ஆனா ரொம்ப அழகா பேசுறவளேனா, பேசுற விதம் இல்லை, பேசுற விஷயம். ரெண்டு பேரை பார்த்து ராமரே ஆச்சரியப்படுறார், பேசினா இப்படி பேசணும். உன்னை அடுத்ததா ஆஞ்சநேயரை பார்த்து சொல்ல போறார், இப்ப சபரியை பார்த்து சொல்றார். ஹனுமானை பார்த்து எப்படி பேசுறார் பத்தியோடா லக்ஷ்மணா அப்படின்னு ஆஞ்சநேயரை பார்த்து ராமரே ஆச்சரியப்படுறார். ஏன்னா அவர் பகவத் பிரபாவம் பேசுறார், இவ குரு பிரபாவம் பேசுறா. இன்னொன்னு ஒப்பிக்கல, சுவானுபவத்தை கொட்டுறா. பேசுறதும் புத்திபூர்வமா பேசப்படாது இல்லையா, மனசுல இருந்து தோணினபடி பேசப்படாது, ஹிருதயத்திலிருந்து சுவானுபவமா வரணும், ஹிருதயத்திலிருந்து வரணும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ராமரை சாட்சியா வச்சுட்டு சபரி அப்படியே பத்மாசனம் போட்டு உட்காண்டா, யோகத்தாலும் அப்படியே அந்த குண்டலினி கிளம்புறது, பிரம்மகபாலம் வெடிச்சு மதங்கர் கிளம்பின மாதிரி சபரி கிளம்புறா ஊர்துவலோகத்துக்கு. அர்ச்சிராதி மார்க்கத்துல சூரிய மண்டலத்தை தாண்டி எப்போ அந்த ஜீவன் கிளம்பி விடுத்தோ அப்பவே திருப்பி இந்த மனுஷலோகத்துக்கு அது வராது. சபரி எந்த லோகத்துல மகர்ஷிகள்லாம் சதா சஞ்சாரம் பண்றாளோ அந்த பிரம்மலோகத்தை அடைந்தாள் அப்படின்னு இருக்கு. ராமர் அதுக்கு சாட்சியா தான் இருந்தார்.
குரு எந்த லோகத்துக்கு போயிருக்காரோ அந்த லோகத்துக்கு போயிட்டாலும் குரு கைங்கரியத்துக்காக. இங்கேருந்து அடுத்தது இப்படியே நடந்து போனார். பம்பா சரசு, ரிஷ்யமுக பர்வதம், ரொம்ப ஆச்சரியமான ருத்து. வசந்த ருத்து வந்துடுச்சு. வசந்த ருத்து அப்படியே பார்க்கிறார். என்னமா இருக்கு வசந்த ருத்து, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. லலிதலவங்கலத பரிசீலன கோமளமலய சமீ மதுகர நிகர கரோவித கோகில பூஜித கோத குடீர விகரதி ஹரிரேக சரசவசதே நிருத்யதி யுமதி தனேன சமௌசகி விரகிதனஸ்ய தூரந்தே ராத விகரதி ஹரிரேக விரகி ஜனஸ்ய துரந்தே அப்படின்னே சொல்றார் ஜெயதேவர். விரகத்தில் இருக்கக்கூடிய நாயகனுக்கோ நாயகிக்கோ இது ரொம்ப துக்கத்தை உண்டு பண்ணுறது இந்த ருத்து. ஏன்னா எங்கேயோ நாயகன் இருக்கான், எங்கேயோ நாயகி இருக்கு. ருத்து ரொம்ப நன்னா தான் இருக்கு. பஞ்சமஸ்வரத்தில் குயில் கூவுறது, மயில் ஆடுறது, அழகான மாதவி புஷ்பங்கள்லாம் புஷ்பிச்சிருக்கு. யமுனையில் ஜலம் அப்படி ஜம்முன்னு பிரவகிக்கிறது, நிர்மலமான ஜலம். மல்லி முல்லை முதலிய புஷ்பங்கள்லாம் கொல்டுன்னு உட்புள்ள மல்லிக்காகான்னு புஷ்பிச்சிருக்கு. வண்டுகள்லாம் அந்தந்த புஷ்பங்கள்ல இருக்கக்கூடிய சொட்டரை நிறைய மதுவை குடிச்சுட்டு மதுமத்தமா அப்படி பிரமரம் பண்றது, ரீங்காரம் பண்றது. இதெல்லாம் பார்த்துட்டா பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதியா இருக்கிற நாயகனும் நாயகியும் ஒருத்தருடைய ஞாபகத்தால இன்னொருத்தர் விரகத்துல துக்கப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வர்ணிக்கிறது அஷ்டபதியில. இந்த அஷ்டபதி வர்ணிக்கிறது யதார்த்தமா ராமர் இந்த துக்கத்தை அனுபவிக்கிறாரு. இப்படி இருக்கே வசந்த ருத்து. இப்போ இதெல்லாம் என்ன பாடுபடுத்துறதோ அதே பாடுதானே சீதையும் அங்கே பட்டுருப்போம். இந்த வசந்த ருத்து அங்கேயும் இருக்குமே, இதே மயில் அங்கேயும் இருக்குமே, இதே குயில் அங்கேயும் கூவுமே இல்லையா? அஷ்டபதியிலேயே ஒரு அஷ்டபதியும் அப்படிதான் இருக்கு. இந்த சந்திரன் வாஸ்தவத்தில் இப்போ எனக்கு சுடுறது ஏன் அப்படின்னுட்டா, வனமாலி பக்கத்தில் இல்லை. வனமாலி இப்ப எந்த கோபிக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கானோ அந்த கோபிக்கு இந்த சந்திரன் நன்னா இருக்குமோனோ. வனமாலினா இந்த சந்திரனும் எப்ப சுக்கிக்கும்னா வனமாலி பக்கத்துல இருந்தா இந்த சந்திரன் சுக்கிக்கும். வனமாலி பக்கத்துல இருந்தா இந்த கிசலைய சைனம் நன்னா இருக்கும். வனமாலி பக்கத்துல இருந்தா இந்த வண்டுகளுடைய சப்தம் ரொம்ப இனிமையா கேட்கும். இப்ப காதுல ஈயத்தை காட்சி விடுறாப்புல இருக்கு. ஏன்னா நாயகன் பக்கத்துல இல்லையே. இதெல்லாம் எப்போ சுக்கிக்கும்னா சந்திரமும் நன்னா இருக்கும், சந்திரனும் நன்னா இருக்கும், நாயகன் பக்கத்தில் இருந்தா. இல்லைன்னா இதுவே துக்கத்துக்கு காரணமாக போயிடுறது. அப்படின்னெல்லாம் அஷ்டபதியில் பல பாவங்கள். ராமர் இதெல்லாம் யதார்த்தமாக அனுபவிக்கிறார். ராமர் சொல்றார், ஆண்மையில் என்ன பண்ணுறதா அழகாக தோகையை விரிச்சுண்டு அந்த தோகையை ஒரு சீட்டு மாதிரி போட்டு பெண்மையில் உட்காத்தி வைக்கிறதாம். இந்த பெண்மையில் அப்படி அரவணைச்சுக்கிறதாம். பெண்மயில்கள்லாம் அப்படி ஆண்மயிலும் பெண்மயிலுமா சேர்ந்துட்டு அங்கே அழகா சஞ்சாரம் என்ற அழகா லக்ஷ்மணனுக்கு காண்பிச்சு அந்த ஆண்மயில்களும் பெண்மயில்களும் அங்கே சந்தோஷமா இருக்கு லக்ஷ்மணா. காரணம் அங்க எந்த ராட்சசனும் அந்த பெண்மயிலை தூக்கிட்டு போயிடலடா. அவளுக்கு ராட்சசனால பயம் இல்லை. என் தேவி என்ன பண்றாளோ, என் மடியில சயனிச்சு பிள்ளை அங்க என்ன பண்றாளோ இப்படிலாம் தவிக்கிறார். இந்த தாமரை புஷ்பங்கள் அவளுடைய முகத்தை எனக்கு ஞாபகப்படுத்துறதே லக்ஷ்மணா. அவளும் இந்த வேதனை தானே எங்க அனுபவிச்சுருப்போம். இந்த மான்கள்லாம் அப்படி துள்ளி குதிச்சு அதுகள் கூட ஜோடி ஜோடியா சஞ்சாரம் பண்றதே. நான் அவளை பிரிஞ்சிருக்கேனே, அவள் என்ன பிரிஞ்சிருக்காளே, இது பகு துக்கத்தை எனக்கு கொடுக்கறதே. அந்த மான்கள் எப்படி முக்தமா பார்க்கறது, ஹரிணின்னு பேரு பெண்மானுக்கு. அது எவ்வளவு அழகா முக்தமா பார்க்கறதோ அப்படிதானடா என்ன பாப்பா. அப்படித்தானே ஓடுவள். அப்படி ஓடி என்னை திரும்பி ஒரு பார்வை பார்ப்பளே, அந்த முக்தமான பார்வையை நான் எப்ப பார்ப்பேன்? இது ரொம்ப ஆச்சரியம். இப்படி தவிக்கிறாரே, இது என்னது சாமானியமானவங்க கூட இப்படி தவிக்க மாட்டோம். எப்பேற்பட்ட புருஷோத்தமன், எப்பேற்பட்ட மரியாதா புருஷோத்தமன் இப்படி சீதையை பிரிஞ்சு தவிக்கிறார் இல்லையா? ஆஞ்சநேயர் நினைக்கிறார் இப்படி விரகத்துல தான் இருக்கார், இதே விரகத்துல தான் எப்பவுமே இருக்கார். ஹனுமான் நினைக்கிறார் இது என்னடா அது, இவர் மகாபுருஷனா இருந்துட்டு இவ்வளவு சீதா விரகத்துல தவிக்கிறாரே அப்படின்னு நினைச்சார் ஹனுமான் கூட. சுந்தரகாண்டத்துல
தாயாரை பார்த்துட்டு முதல்ல தாயாரை பார்க்கிறார் அசோகவனத்தில். அந்த சிம்சபா விருட்சத்தின் அடியில் தாயாரை பார்த்துட்டு ஹனுமான் நினைக்கிறார், இவளை மாதிரி ஒரு தேவியை பிரிஞ்சு இவர் துடிச்சது போறவே போராதுன்னு நினைச்சார். என்னடா அது இவ்வளவு துடிக்கிறாருன்னு நினைச்சார். தாயாரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ பெருமை தெரியாது. தாயாரை பார்க்கற வரைக்கும் ராமகோஷ்டியா இருப்பா, தாயாரை பார்த்துட்டா தாயார் கோஷ்டியா போயிடுவார்லாம். அதுக்கப்புறம் என்ன தோன்றதுன்னா, அத்தனை குணங்களும் அவகிட்டக்கிறது தான் இவருக்கு வந்திருக்குன்னு தோன்றது. அதனால அவளை பார்த்ததுக்கு அப்புறம் நினைக்கிறார், நிஜமாவே ராமருக்கு கல் ஹிருதயம்தான், இவளை மாதிரி ஒரு தேவியை பிரிச்சு இத்தனைவாக்கி உயிரை விட்டுருக்க வேண்டாமோ, எப்படி உயிர் திருச்சுன்னு இருக்காரோ அப்படின்னு நினைச்சார் ஆஞ்சநேயர். துஷ்கரம் கிருதவான் ராமோ ஹீனோ யதனயா பிரபு தாரயத்யாத்மனோ தேகம் ந துக்கேனாவசீததி. ஆனா இந்த கட்டங்கள்லாம் படிச்சா புரியும், அப்படி இருக்கும். பாராயணத்துக்கு அவ்வளோ சுகமா இருக்கும். பாராயணமே அனுபவம், பாராயணமே சுவானுபவம். லக்ஷ்மண சுவாமி சொல்றாரு, அண்ணா என்னதான் இருந்தாலும் அதீவ ஸ்நேகம் வைக்கப்படாது. அதீத ஸ்நேகம் வச்சுட்டேன்னா அப்புறம் இப்படி சிரமப்பட வேண்டியது தான். ராமர் சொன்னார், ஸ்நேகத்தை பொய் சொல்லாதே, ஸ்நேகத்தை தப்பு சொல்லாதே. ஸ்நேகத்தால் தான் பிரபஞ்சமே தரிக்கப்படுறது. ஒருத்தர் எது கோத்து வாங்கியிருக்குன்னா ஸ்நேகம்தான் கோத்து வாங்கியிருக்கு. இத்தனை பெரிய சிருஷ்டியில இத்தனை ஜீவன்களும் கனெக்டடாக தானே இருக்கு. நம்ம அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கே. எதனால? பிரேமையால. பரபிரம்மத்துக்கிட்ட இருந்து இமீடியட்டா ஒன்று மேனிஃபெஸ்ட் ஆச்சுன்னா அது பிரேமை. உபனிஷதே சொல்றது தஸ்ய பிரியமே வசிரா அப்படிங்கிறது. அந்த பரமாத்மாவோட சிரசு பிரேமையால பண்ணி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பிரேமையே ஈஸ்வரனுக்கு சொரூபமா சொல்றது. பிரேமையை தள்ளிவிட்டு பிரபஞ்சம்னு ஒன்று இல்லவே இல்லை. லக்ஷ்மணனை பார்த்து சொல்றார், அதீத பிரேம வைக்கப்படாது, அதுவே துக்கத்துக்கு காரணம்னு சொல்றையே, இப்ப என் பின்னோட நீ வந்துன்னு இருக்கியே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டார். உனக்கும் தானே கல்யாணம் இருக்கு, உனக்கு தானே உரிமையிலேன்னு ஒரு பத்னி இருக்கா, உனக்கும் தானே எங்க சேவை பண்றதுக்கு அத்தனை ராஜ சேவகால் காத்துன்னு இருக்கா. ஆனா சர்வத்தையும் விட்டுட்டு என் பின்னாடி வரைய எதை உத்தேசிச்சு வர? இப்போ என்னால் ஏதாவது உனக்கு ஆக வேண்டியிருக்க, தர்மமா அர்த்தமா காமமா மோட்சமா, எதை உத்தேசிச்சு என் பின்னாடி வர? என்னிடத்துல இருக்கிற பிரேமையை தவிர நீ வரதுக்கு வேற என்ன காரணம்? லக்ஷ்மணன் கப்சிப்புன்னு வாயை மூடினுட்டோம், ஒன்றும் பேச முடியல. இதுதான் காரணம். பிரேமைக்கு காரணமே தேவையில்லை. இன்னொன்று, பிரேமை ஹேஸ் டு பி அன்கண்டிஷனல் அண்ட் இட் ஈஸ் அன்கண்டிஷனல். பிரேமைக்கு கண்டிஷனே கிடையாது. கண்டிஷன் இருந்தால் அதுக்கு பற்றுன்னு பேர், பிரேமைன்னு பேர் இல்லை. இப்போ ஒரு சில பேர் நம்மளுடைய வாழ்ல நம்ம அபிமானிக்கிறோம் தேடா, அப்போ அவகிட்ட ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும், அதனாலேயே ஏமாற்றமும் வரும். பிரேமைக்கு எதிர்பார்க்கவே தெரியாது. பிரேமைக்கு ஒன்று தான் தெரியும், கொடுக்கத்தான் தெரியும். இவாளுக்கு என்ன பண்ணலாம், இவாளுக்கு என்ன பண்ணலாம், இவாளுக்கு என்ன பண்ணலாம், அவளுக்கு என்ன பண்ணலாம். நீ எப்போ எதிர்பார்க்கிறையோ ஒரு நிமிஷமும் ஏமாந்து தான் போவேன். அத்தனை எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்காது. நீ எதிர்பார்க்கிறதே ஏமாறுறதுக்கு தான், நன்னா தெரிஞ்சுக்கோ. ஆனால் கொடுக்குறவாளாக இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, கிவிங் எண்டில் இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, யாருக்கும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பார்க்குறத எக்ஸ்பேண்ட் ஆகிண்டே போயிடுவோம். காற்றுல பறக்கலாம், காற்றுல பறக்கலாம், ஆகாசத்தை விட பெருசாக போயிடலாம் பிரேமையால். லவ் இஸ் எக்ஸ்பேன்ஷன். பிரம்மா இவ்வளோ பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கிறதே பிரேமையால் தான், தெரியுமா? இல்லைன்னா தானே தானாக இருக்கும். அது இத்தனை நாமரூபங்களையும் எப்படி தரிக்கிறதுனா லவ்வால். ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம் அதெல்லாம். லக்ஷ்மண சுவாமி சொல்றார், அண்ணா அந்த பிரேமையை தப்பு சொல்லல, ஆனா அதனால அடுத்து பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணாமல் இப்படி ஸ்தம்பிச்சு போயிடாதீங்க. அடுத்தடுத்து பண்ண வேண்டிய காரியத்தை பார்த்துட்டு போக வேண்டாமா? காரிய துரந்தரனாவும் இருக்கணும் இல்லையா? இந்த பிரேம சத்தியம்னா அடுத்தது சீதையை தேடுறதுக்கு உண்டான காரியத்தை பார்க்கணுமே தவிர ஸ்தம்பிச்சு உட்காந்து விடுறதா அப்படின்னு கேட்டார். அப்பதான் லக்ஷ்மணனை பார்த்து அழகா ராமர் சொல்றார், நீ வேணும்டா எனக்கு பக்கத்துல, இல்லைன்னா ஸ்தம்பிச்சு தான் போயிடுறேன்னா இல்லையா? அப்படி என்னை பிரேரணை பண்ணுறதுக்கு ஒன்றை போல ஒருத்தன் வேணும், ஒன்றை போல ஹிதம் பண்ணுறவன் யார் அப்படின்னு லக்ஷ்மணனை கொண்டாடிட்டு இனி மேலே காரிய துரந்தரனா அடுத்து காரியங்களை சாதிக்கணும். அப்போ தான் ராமர் கேட்குறார், ஏண்டா அந்த கபந்தன்கிற ராட்சசன் சொன்னானே, இங்கே தானே இந்த சூரியாம்சமான வானரன் சுக்ரீவன் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னானே, அவன் எங்கே அப்படின்னு சுக்ரீவன் சுக்ரீவன்கிற சொல்லு சுக்ரீவன் காதுல விழருது. என்ன பாக்கியம் பண்ணினானோ, நம்ம ராமா ராமான்னு அவரை தேடிட்டு போக வேண்டியிருக்க, அவர் சுக்ரீவா சுக்ரீவான்னு இவன் பேரை சொல்லிட்டு வர்றார். சுக்ரீவன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நல்ல கழுத்தை உடையவன் அர்த்தம். கிரீவம்னா கழுத்து. நல்ல கழுத்துக்கு எது அடையாளம்? நல்ல கண்டம். நல்ல கண்டத்துக்கு தான் நல்ல கழுத்துன்னு பேர். நல்ல கண்டம்னு அதை எப்போ சொல்லலாம்னா அதுலேருந்து நாமா வந்துட்டே இருக்கணும். நல்ல கண்டம் அப்படின்னா அதுலேருந்து ராமநாமா வந்துட்டே இருக்கணும்.
హరిగుణమణిమయ సరముళుగళ మునశోభిల్ భక్త కోటులిలలో తెలువితో చెలువితో కరుణగల్ జగమెల్లను సుధాద్రేడి చేబ్రోతువ ఎందకు. களமுன, அதுக்கு தான் கிரீவம்னு பேர். களம்னா கழுத்து. சாதுக்களுடைய கழுத்து சுக்ரீவம். ஏன்னா அந்த கழுத்திலிருந்து ஒன்று வந்துட்டே இருக்கு. ஹரிகுணம்னு ஒன்று வந்துட்டே இருக்கு. ஒன்னா கீர்த்தனம் பண்றா, இல்லைன்னா பிரவச்சனம் பண்றா, இதுல இருந்து வந்துட்டே இருக்கிறதுனால ஹரிகுணமணிமய சரமுழுகள முனசோபில்லு. ஹரிகுணம் அப்படிங்கிற மாலைய கழுத்துல போட்டுன்னு இருக்கா. ஹரிகுணம்ங்கிறது மாலை இல்லை, அந்த கழுத்துக்கு ஒரு பூஷணம்ங்கிற. அந்த கழுத்துக்கு எது பூஷணம் அப்படின்னுட்டா அதுல இருந்து குணம் வந்துட்டு இருக்கணும், நாமம் வந்துட்டு இருக்கணும், அதுதான் பூஷணம் அந்த கழுத்துக்கு. அப்ப சுக்ரீவனுக்கு ராமநாமா வரல, ஆனா ராமர் சுக்ரீவனு கூப்பிட்டு வர்றாரு இங்க. அதனால சுக்ரீவனா ஆயிடுவான். இன்னும் கொஞ்ச நாள்ல ராமராமான்னு சொல்லிட்டு இருக்க போறான். புரியுறது? சுக்ரீவனுக்கு சுக்ரீவன்கிற பேரு இனிமேல் தான் சார்த்தமாக போறது. இவன் ராமராமான்னு சொல்லிட்டு இருந்தா சுக்ரீவன் சொல்லலாம். அவனை சுக்ரீவனா பண்றதுக்கு வந்திருக்காரு. ஏன்னா இனிமேல் ராமராமான்னு சொல்லிட்டு இருக்க போறான். இப்ப ராமர் சுக்ரீவான்னு சொல்லிட்டு வர்றாரு இங்க. சுக்ரீவன் இப்படி அந்த ரிஷ்யமுக பர்வதத்தோடைய ஒரு மலை இடுக்கலை இப்படி பார்த்தான். யாரோட அது நம்ம பேரை சொல்றா? ஏன்னா அவன் பாடு அதை விட திண்டாட்டம். அவனுக்கு நமக்கெல்லாம் எங்கேயும் ராமமயம், அவனுக்கு எல்லாம் வாலிமயம். அவனுக்கு வாலியே உபாசனை. கனவுலையும் நனவுலையும் எங்கேயும் எதுலையும் பார்த்தாலும் ஹிந்தே வாலி, முந்தே வாலி, எடகே வாலி, பழகே வாலி, எல்லாம் வாலி. எங்கிருந்து வருவானோ எங்கிருந்து வருவானோ எப்போ அடிப்பானோன்னு தெரியவே தெரியாது அவனுக்கு. வாலிக்கு சுக்ரீவனுக்கு ஏதோ பிணக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவ ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ். அவ ரெண்டு பேரும் ரிக்ஷரஜஸ்ங்கிற வானரத்தோட புத்திராள். இன்னொன்று, வானரங்கள்லாம் யாருன்னா தேவாலே வானரங்களா அவதாரம் பண்ணியிருக்கு. அன்னைக்கே நான் சொன்னேன், எந்தரா நீ தனக்கெந்த போதுனி நீ செந்த விடுவஜாலா ராதுங்கிற கீர்த்தனத்தில் யாரெல்லாம் என்னவா அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத தியாகராஜர் சொல்லிட்டு வந்தார். அதில் சூரியன் தான் சுக்ரீவன், இந்திரன் தான் வாலி, வாயு தான் ஹனுமான், வருணன் தான் சுஷேனன்கிற வானரன், அஸ்வினி குமாரால் தான் த்விவிதன் மைந்தன்கிற வானராள். இப்படிலாம் சொல்லிட்டு நீலன், அக்னி தான் நீலன், தேவஸ்தபதி விஸ்வகர்மா தான் நளன், அவன் தான் சேத்து கட்டுறான். அவன் தான் தேவஸ்தபதி விஸ்வகர்மா, அவன் தான் சேது கட்டுறான். நலன் கட்டின சேது தான், நல சேது தான் அது இன்னைக்கு இருக்கிறது. அவள்லாம் அவதாரம் பண்ணியிருக்கா. அந்த అంతకారి నీ చెంతజేరి హనుమంతుడై కొలువలేదా. అంతకారిన పరమేశ్వరன் அர்த்தம். சம்ஹாரமூர்த்தி ருத்ரன். அவர் ஹனுமானாக ரூபம் எடுத்துட்டு உன் பக்கத்தில் நின்றுட்டு உனக்கு கைங்கரியம் பண்ணலையா, அந்த மகாபுருஷா எல்லாமே உன் பக்கத்தை விடமாட்டேன்னு நின்று இருக்கிறத நான் மட்டும் உன்னுடைய அருகாமையை விட்டுடுவேனா. நீ செந்த விடுவஜால ராது, செந்தன உன் பக்கத்தை உன் அருகாமையை நான் விடமாட்டேன். அந்த மகாபுருஷா எல்லாமே அவதாரம் பண்ணி உன் கையறதுக்கு காத்துட்டு இருக்காளே. சுக்ரீவனுக்கு நடுங்கிறது. ஏன்னா வாலி எங்க போனாலும் சுக்ரீவனை அடிப்பான். கடைசி வரைக்கும் அடிச்சு அடுத்த அடியில உயிர் போயிடுங்கிறத விட்டுடுவான். போனாப்பா பழச்சுவோம். இதுக்கு பேசாம அடிச்சு கொன்னுடலாம். அடிச்சு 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 கடைசியில போனா போறது என் தம்பியா போயிட்டேன்னு போயிடுவோம். அப்புறம் என்ன பண்ணுவான், ஏதோ தப்பிச்சேன் பொழிச்சேன்னு கொஞ்சம் குத்துயிரும் கொலையுருமா இருக்கிறவோ ஏதோ கொஞ்சம் சுதாரிச்சுண்டு அப்புறம் ஏதோ கொஞ்சம் தெம்பாற வரைக்கும் விடுவான். அப்புறம் எங்கேயாவது போய் உட்காந்துருப்பான், அங்கே அடிப்பான். இப்போ தெம்பா ஆயிட்டியா அடிக்கிறேன்னு அடிப்பான். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இந்த ரிஷ்யமூக பர்வதம் தான் சுக்ரீவனுக்கு சேஃபான பிளேஸ். இங்கே வாலி வர முடியாது. ஏன்னா மதங்கரை சபிச்சிருக்கார். மதங்கர் சொல்லியிருக்கார், வாலியை இந்த பக்கம் தலை காண்பிச்சேன்னா உன் தலை வெடிச்சுடுன்னு சபிச்சிருக்கார். ஏதோ மதங்கர் கிட்ட வாலாட்டினா அது வேற கதை, அது அப்புறம் வரப்போகிறது. சுக்ரீவனுக்கு சௌக்கியமாக போயிடுத்து, இங்கே தான் சௌக்கியமாக இருக்கான். சர்வ ஐஸ்வர்யத்தையும் இழந்து தன் மனைவியான ருமையையும் இழந்து வாலி சர்வத்தையும் பிடுங்கிண்டு
அப்படி தள்ளியிருக்கான், நிராசிரயமா தள்ளியிருக்கான். சுக்ரீவன் தனக்கு யாருமே இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்தா ஒரு 4 வானரால் கூட இருக்கா. ஆனா அது விஷயம் இல்லை, ஹனுமான் கூட இருக்கார். हनुमान मारी ஒருத்தர் கிடைச்சா साधु संत के तुम रखवारे असुरनि कंदन राम दुलारे अष्ट सिद्धि नवनिधि के दाता असुवर दीन जानकी माता राम रसायन तुम्हारे पास सदा रहो रघुपति के दास. अष्ट सिद्धि नवनिधि के दाता அவர் பக்கத்தில் இருந்தா போறாதா, அஷ்டசித்தி நவநிதி எல்லாம் வந்துடும். ஆனா அதை விட ஒரு பெரிய கிருபை பண்ணுவார் அவர். என்னன்னா ராம பக்தியை கொடுத்துடுவார். ராம பக்தியை கொடுக்கணும்னா ஹனுமானால தான் கொடுக்க முடியும். ஹனுமான்னா குருன்னு அர்த்தம். ஹனுமான்னா யாரோ வியக்தின்னு எடுத்துக்கப்படாது. ஹனுமான்னா குரு தத்துவம். அப்படிப்பட்ட ஸ்திரமான ராமபக்தியை நம்மளுடைய சித்தத்தில் பிரதிஷ்டை பண்ணக்கூடியவர் ஹனுமான். இது நீ எப்பவுமே ராமதாசன் அப்படின்னு ஹனுமானுக்கு ஒரு கிருபையை பண்ணினா. யாருன்னா ஜானகி மாதா. அஷ்டசித்தி நவநிதியை கொடுக்கறதுக்கு சாமர்த்தியம் அவருக்கே உண்டு. அஷ்டசித்தி நவநிதிக்கே தாத்தா. ஆனா அதுக்கு மேல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஜானகி ஹனுமானுக்கு பண்ணினா. அசுவர தீன ஜானகி மாதா. என்ன அசுவர்? அசுவர்னா ஆசீர்வாதம்னு அர்த்தம். ராம ரசாயன துமரே பாசா. இது சீதா ஹனுமானுக்கு பண்ணின கிருப்பை. அதில் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த தோஹா ஹனுமான் சாலிசால இது புரிஞ்சுக்கணும். அசுவரதீன ஜானகி மாதா. ஜானகி ஹனுமானுக்கு ஒரு கிருப்பை பண்ணினா. என்ன கிருப்பைனா ராம பக்தி ரசாயனம் எப்பவும் உங்கிட்டயே இருக்கட்டும். சதா ரஹோ ரகுபதி கே தாசா. யூ ஆர் an eternal slave of ராமா அப்படிங்கிற கிருப்பையை சீதை ஹனுமானுக்கு பண்ணினா. அதனால ஹனுமான் ஒருத்தனுக்கு பரம கிருபை பண்றாரானால என்ன பண்ணுவார்னா ராம தரிசனம் பண்ணி வச்சுடுவார். ஹனுமான் சொன்னா ராமர் முன்னாடி நின்னே ஆகணும். நீங்க எந்த பக்த சரித்திரத்தையும் பாருங்க, தியாகராஜரோ துளசிதாசரோ சமர்த்த ராமதாசரோ இத்தனை பேருக்கும் முதல்ல ஹனுமான் தரிசனம், அப்புறம் தான் ராம தரிசனம். ஹனுமான் ஒரு தடவை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போவார். இவன் பக்தியெல்லாம் சரியா இருக்கா, இவன் யோக்கியமா, இவன் முன்னாடி பிரபு வரலாமா அப்படிங்கிறத இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போய் ரிமார்க் கொடுப்பாருங்க. அப்புறம் ராமர் வருவார். அப்படின்னா என்னன்னா குரு கிருபையால ஹரி கிருபை அப்படின்னு அர்த்தம். ஹனுமான்ங்கிறது குரு தத்துவம். சுக்ரீவன் நடுங்கிட்டு நிற்கிறான். வாலியால இங்க வர முடியாதுங்கிறதுனால வாலி நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்கானோ. ஏன்னா 2 பேரும் அப்படி நிற்கிறா, பார்க்கறதுக்கு கனத்த காய்தாவா, சிர ஜட்டாதாரியா, கோதண்டத்தை பிடிச்சுட்டாவா நிற்கிறா. அந்த கோதண்டத்தில் இருக்கிற 4 கயிறு அடிக்கடி இப்படி டங்காரம் பண்றார் ராமர். அந்த துவனியை கேட்டா அங்க இருக்கிற மிருகங்கள்லாம் 10 திக்குல தலதரிச்சு ஓடுறது. அந்த துவனியை கேட்டா எல்லாம் நடுங்கிறது. மலைகள் நதிகள் எல்லாமே ஒரு ஆட்டம் ஆடுறாப்புல இருக்கு. அந்த கோதண்டத்தை பிடிச்சுட்டு நிற்கிறத பார்த்துட்டா அண்டச்சராச்சரத்தையே பரிபாலனை பண்றவாளை மாதிரி தோன்றது. அவளை பார்த்தா யாரோ வனவாசி மாதிரி தோணலை. அவளை பார்த்தா பிரபஞ்சத்தையே பரிபாலனை பண்ணக்கூடியவா அப்படின்னு தோன்றது. சுக்ரீவனுக்கு கதி கலங்கிறது. நம்மளை அடிக்கிறதுக்கு வாலி அனுப்பிச்சா ஆளோன்னு நினைக்கிறான். இதுதான் அஜ்ஞானம். ஜீவன் முன்னாடி தெய்வம் வந்தாலும் ஜீவன் அஜ்ஞானத்தில் இருந்ததானால் தெய்வத்தை தெய்வமா தெரிஞ்சுக்க முடியாது. தனுவு சுத தனதாரதாயது பதவுலு தனுவு சுத தனதாரதாயது பதவுலு ஜதியில் சிச்சதருச்ச லிமி கருணதோ மன சுணடக ஜேசி மந்தனு சுத்தத்வபோதன ஜேசி கபடு தத்வபோதன ஜேசி கபடு ತ್ಯಾಗರಾಜ ತುಡನು ಗುರುನೇಗ ಎಡುವಳ್ಳಿ ಗುಣಿಗೆ ತೆಲಿಯಗ ಓನು ಗುರುನೇಗ ಎಡುವಳ್ಳಿ. என்ன கீர்த்தனை இதெல்லாம், என்ன ஆழ்ந்த அர்த்தம். குருங்கிறவர் வெளியில பண்ற உபதேசம் ரொம்ப குறைச்ச. வெளியில எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு உட்காந்து வச்சு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டார். குருங்கிறது 6 அடி ரூபம் இல்லை, அகண்ட தத்துவம். அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் மேன சராச்சரம். குரு தத்துவம். அந்த தத்துவம் நம்ம முன்னாடி அப்பப்போ ஒரு ரூபத்தில் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கறது. டே நான் எல்லாமாவும் இருக்கேன், இந்த ரூபம் மட்டும் இல்லை, நான் எல்லாமாவும் இருக்கேன், இந்த ரூபம் நினச்சிக்காத அப்படின்னு அப்பப்போ தான் இருக்கேங்கிறத கான்க்ரீட்டாக ஒரு ஃபார்மில் உனக்கு தன் இருப்பை அப்பப்போ
ரீஅஷ்யூர் பண்ணுறது. ஆனால் அகண்டமாக எல்லா இடத்துல எல்லாருக்குள்ள எல்லாமாவும் இருந்து நம்மளை க்ஷணே கைடு பண்ணத்தான் பண்ணுறது. நான் பிரத்யட்சமாக அனுபவிக்கிறது தான் நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். ஒரு நிமிஷமும் அந்த குரு தத்துவம் ஒரு ரூபத்தில் ஒரு க்ஷணமும் ஒரு காற்று அசைவிலிருந்து ஒரு தூசு பறக்கிறதுலேருந்து அந்த தத்துவம் கைட் பண்ணி பார்த்துட்டே இருக்கு. என்னுடைய ஒரு க்ஷணமும் என்னுடைய அகங்காரம் நாசமாகறதுக்கு அது என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுறது. மனசுனண்டக ஜேசி மந்தனுத்சு தத்துவபோதன ஜேசி. வெதர் யூ வாண்ட் இட் ஆர் நாட், நமக்கு அது வேணுமோ வேண்டாமோ, நம்ம கிட்டக்க கேட்டுண்டெல்லாம் அந்த கிருப்பை இல்லை. நம்மளை அது சூஸ் பண்ணிடுத்துனா நம்ம அகங்காரத்தை கபலீகரம் பண்ணாமல் அது ஓயாது. ரமணர் அழகா ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பார். புலிவாயில் பட்ட ஆடும் குருவாயில் பட்ட சீடனும் மீளவே முடியாது. எப்படி புலிவாயில் ஒரு ஆடு மாட்டின்னு எடுத்தோன்னா அந்த ஆட்டை கிழிச்சு போட்டுவிடுமோ, அதை போல் குரு கிட்டக்கு ஒரு சிஷ்யன் மாட்டின்டானா உன்னை உருட்டுவர், பெரட்டுவர், மிரட்டுவார், கொஞ்சுவர், கெஞ்சுவர், மிஞ்சுவர், என்னென்னவோ பண்ணுவார். ஆனால் ஹிருதயத்தில் இருக்கிற இந்த சம்சார அகங்காரத்தை நீக்கி நம்மளை அகண்டத்தில் சேர்க்காமல் ஓய மாட்டார். அதான் குரு தத்துவம். மனசுனண்டக ஜேசி மந்தனுச்சு. அதனால வெளியில பண்ற உபதேசம் ரொம்ப குறைச்சல். உனக்குள்ள இருந்தே உணர்த்தேண்டே இருக்கும் அந்த தத்துவம், உன்னை கைட் பண்ணிகிட்டே இருக்கும். நீ எங்கேயாவது சம்சார குழியில் விழாதபடி உன் சிண்ட பிடிச்சுண்டு நிறுத்தும். அது ஆச்சரியமான விஷயம். குரு பக்கத்தில் இல்லைன்னா தெய்வமே வந்தாலும் தெய்வத்தை தெய்வம்னு தெரிஞ்சுக்க முடியாதுங்கிறதுக்கு இதுதான் பிரமாணம். ராமர் வந்து நின்று இருக்கார், போய் இல்லையா ராகவா அப்படின்னு சரணத்தில் போய் விழ வேண்டாமோ? தவதாசோகம் தவதாசோகம்னு போய் விழ வேண்டாமோ? தன்னை அடிக்க வந்தவனோன்னு நினைக்கிறான் அப்படின்னுட்டா தெய்வத்தை இன்னும் தெய்வமாக தெரிஞ்சுக்கல. ஏன்னா பக்கத்தில் ஹனுமான் இல்லை, அவர் எங்கேயோ வெளில போயிருந்தார். ரெண்டு விஷயம் காண்பிக்கப்படுறது இங்கே கான்ட்ராஸ்டா. சர்வமும் இருந்தும் சத்சங்கம் இல்லாததுனால எல்லாத்தையும் இழந்தான் ராவணன், எதுவுமே இல்லைனாலும் சத்சங்கம் இருந்ததுனால எல்லாத்தையும் அடைஞ்சான் சுக்ரீவன். ரெண்டும் காண்பிக்கப்படுறது. சர்வத்தையும் இழந்துட்டு நிற்கிற சுக்ரீவனுக்கு ஹனுமான் இருந்தார். ஹனுமானை பிடிச்சுட்டான், சர்வமும் வந்து கொடுத்தோம். சாட்சாத் தெய்வம் வந்து பக்கத்தில் உட்காந்து நானாச்சுடா உனக்கு அப்படின்னு தெய்வம் வந்து உட்காந்துருக்கு. சர்வமும் இருந்த ராவணனுக்கு சத்சங்கம் இல்லை. தாயார் சுந்தரகாண்டத்தில் கேட்கிறா, இகசந்தோ நவாசந்தி சதோவானானுவர்த்தசே ததாகி விபரீதே புத்திராச்சார வர்ஜிதா. உனக்கு சத்சங்கம் இல்லையா ராவணா அப்படின்னு கேட்கிறா. உனக்கு சத்சங்கம் இருந்திருந்தா உன் புத்தி இப்படி போயிருக்காது, ஆச்சாரவர்ஜிதமாக போயிருக்காது. அடுத்தவாளுடைய பாரியையை கொண்டு இப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் உனக்கு வந்திருக்காதே. இந்த ஊர்ல சாதுக்கள் இல்லையா? சத்சங்கம் என்ன பண்ணுங்கிறதுக்கு இந்த ரெண்டு கான்ட்ராஸ்ட். சத்சங்கத்தால் சர்வத்தையும் அடையறான், சத்சங்கம் இல்லாததுனால சர்வத்தையும் இழக்கிறான். ஹனுமான் இப்பதான் வந்தார். ஹனுமானை பார்த்து இந்த இடத்துல சொன்னான் சுக்ரீவன், சுக்ரீவா ஹனுமன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கா, அவள் ரெண்டு பேரும் நிற்கிறா பாருங்கோ, அவள் ரெண்டு பேரும் பார்த்தேளா எப்படி இருக்கா பார்த்தேளா? அந்த கோதண்டத்தை வச்சுட்டு நிற்கிற ஜோரை பார்த்தாலே நடுங்கிறதேங்கிறான். ஹனுமான் இப்போதான் பிரதம தரிசனம் பண்றார். இங்கேருந்து இப்படி பார்க்குறார். பார்த்தா அவருக்கு மேனி சிலிர்க்கிறது, தாரதாரியா கண்ட ஜலம் வருது, ஆனந்த பாஷ்பம் ஏற்படுறது. ஆஹா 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 எப்படி இருக்கா? முனிராஜ வேஷி முனிராஜ வேஷி தியாகராஜ நூத முனிராஜ வேஷி தியாகராஜ நூத ஏவரிகை அவதமிதி எப்படி இருக்கார் அப்படி விட்டா? ரிஷி மாதிரியும் இருக்கார், ராஜா மாதிரியும் இருக்கார். தியாகராஜர் சொல்றார் முனிராஜ வேஷியை. அதில் முனிவனா இருந்தா முனிவனா இருக்கணும், ராஜாவா இருந்தா ராஜாவா இருக்கணும். அது என்ன முனிராஜ வேஷியைனா இதான் அர்த்தம். ஒரு மரவுரியை தான் தரிச்சுட்டு இருக்கார், ஒரு ஜட்டாபாரத்தை தான் போத்துட்டு இருக்கார். அந்த கையில் அந்த கோதண்டத்தை பிடிச்சுட்டு இருக்கிற அழகை பார்த்துட்டா இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றுறவன்னு தோன்றுச்சு. சர்வத்தையும் விட்டுட்டு வந்தவன் ஏதோ பாவம் பரதேசியா வந்திருக்கார்,
ஆசிரயமே இல்லாமல் வந்திருக்கார், ஏதோ காட்டில் தெரிஞ்சுன்னு இருக்காருன்னு தோணாது. இவர் சரணத்திலேயே போய் விழுந்துடலாம். இதுதான் கதி. அண்டசராச்சரத்தை காப்பாற்றுற பிரபு இந்த ரூபத்தில் வந்திருக்கான்னு தோணும், பார்த்தாலே தோணும். சர்வேஸ்வரன் தோணி போயிடும். அதனால முனி ராஜவேஷியை, ரிஷி மாதிரி இருக்கார், ஆனால் ராஜா மாதிரி இருக்கார். ராஜானா எந்த தேசத்துக்குனா அண்டசராச்சரத்துக்கு. ஆச்சரியமான விஷயம். அதனால பார்த்த உடனே புரிஞ்சுன்னுட்டார். உடனே இந்த இடத்துல சொல்றார், சுக்ரீவா நீ கவலைப்படாதே, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். இந்த கபி ரூபத்தை விட்டுட்டு ஒரு பிக்ஷு ரூபத்தை எடுத்துட்டு போனார். பரமேஸ்வரனுக்கே பிக்ஷு ரூபம் உண்டு தெரியுமோ இல்லையோ? கபாலின் பிக்ஷோமே ஹிருதய கபிமத்யந்த சபலம். இந்த ஸ்லோகம் தான் ஞாபகத்துக்கு வருது. திருடம் பக்தியா பத்வா சிவா பவத் அதீனம் குருவி போ. சிவானந்த லகரியில் ஆச்சாரியால் சொல்றா, உனக்கு பிக்ஷு ரூபம் ஒன்று உண்டேப்பா பரமேஸ்வரா. காசியில் நீ பிக்ஷு ரூபத்தில் தானே அன்னபூர்ணே சதாபூர்ணேன்னு அன்னபூர்ணி கிட்ட போய் பிக்ஷை வாங்குறவரே இவர் தானே. உனக்கு பிக்ஷு ரூபம் இருக்கு, ஆனால் வெறுமனை போய் பிக்ஷை கேட்டால் யாரும் பிக்ஷை போட மாட்டா. ஆச்சாரியால் சொல்ற, வேணும்னா ஒன்று பண்ணு, ஒரு குரங்க வச்சுட்டு வித்தை காண்பிச்சேன்னா பிக்ஷை போடுவா. குரங்குக்கு எங்கே போகிறதுன்னு தேடாத, என் மனசுங்கிற குரங்கு இருக்குங்கிறார். மே ஹிருதய கபிம் அத்யந்த சபலம். அதைத்தான் தியாகராஜர் சொன்னார். மானசவன சரவர சஞ்சார முனிலிபி மூர்த்திவா புக புகடனே மானச வனச்சரவர. மானசம்னா மனசு, வனச்சரம்னா குரங்குன்னு அர்த்தம். மனசை விட ஒரு பெரிய குரங்கே கிடையாது. குரங்குக்கு சுவாபாவிகமாக சாப்பல்யம் உண்டு, வானர சாப்பல்யம்னே சொல்லுவா. மனசுங்கிற குரங்கை விடவா ஒரு பெரிய சபலம் உள்ள குரங்கு இருக்க முடியும்? அதுவும் எம் மனசுங்கிற குரங்கு இருக்கே, அது பெரிய குரங்குங்கிறார். மானசவன சர வர. வரனா ரொம்ப பெரிய குரங்கு, அடக்க முடியாத குரங்கு. அது என்ன பண்றதுன்னா ஆசைங்கிற களையை பிடிச்சுட்டு இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் ஆடுறது, அதை அடக்கவே முடியாது. ஆனா அதோட சஞ்சாரத்தை நிறுத்தறாளாம் யோகிகள். மானசவன சரவர சஞ்சார முனிலிபி மூர்த்தி பாகுக புகடனே வரந்தரு. அந்த மனசுடைய சஞ்சாரத்தை நிறுத்தி ஹிருதயத்துல ராமச்சந்திர மூர்த்தியை தியானம் பண்ணி அதனால பிரம்மானந்தத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த மகானுபாவாள் யாரோ அவளுக்கு நமஸ்காரம். அதனால ஆச்சாரியால் சொல்றா, என் மனசுங்கிற குரங்க திருடமான பக்திங்கிற கைத்தால கட்டி அதை கொண்டு வித்தை காண்பிச்சுட்டு போ, அதை உனக்கு அதீனமா பண்ணிக்கோ, உனக்கு நிறைய பிக்ஷை கிடைக்குங்கிற. மே ஹிருதய கபிம் அப்படின்னா அது தோன்றது. பிக்ஷோ மே ஹிருதய கபிம் அப்படிங்கிறார். இங்க கபி பிக்ஷுவா போறாருங்க. இந்த கபி இப்ப பிக்ஷு ரூபத்துல போறது. பிக்ஷு ரூபத்துல போய் நிக்கிறார். கபி ரூபம் பரித்யஜ்ய ஹனுமான் மாருதாத்மஜா பிக்ஷு ரூபம் ததோ தேஜே ஷடபுத்திதயா கபி. ஆனால் என்னதான் பிக்ஷு ரூபத்தை எடுத்துட்டு போனாலும் ராமர் கிட்டக்க போறதே வேஷத்தோட கௌரவத்தை காப்பாற்றிக்க முடியல ஹனுமானால். வேஷத்துக்கு ஒரு கௌரவம் இருக்கும் இல்லையா? வேஷம் எடுத்துட்டா அந்த வேஷத்துக்கு தக்க நடந்துக்கணும். எடுத்துட்டு போகிறது சன்னியாசி வேஷம். எந்த ரூபத்தையும் எடுத்துக்க முடியும் அவரால். யோகீஸ்வரர் சாரு நானாவித ரூபதாரி. சுந்தரகாண்டத்தில் வால்மீகி சொல்றார், எல்லா ரூபத்தையும் சுந்தரகாண்டத்தில் எத்தனை ரூபத்தை எடுத்துக்கிறார் அவர். பெரிய ரூபத்தை எடுத்துக்கிறார், சின்ன ரூபத்தை எடுத்துக்கிறார், அதை விட சின்ன ரூபத்தை எடுத்துக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கக்கூடிய யோகீஸ்வரர் பிக்ஷு ரூபத்தை எடுத்துட்டு போறாருன்னா சன்னியாசி ரூபம். சன்னியாசிங்கிறவர் எல்லாத்துக்கும் மேல்பட்டவர். கீழே இருக்கிற ஆசிரமங்கள்ல வானப்பிரஸ்தனோ கிரகஸ்தனோ பிரம்மச்சாரியோ அவள்லாம் சன்னியாசிக்கு நமஸ்காரம் பண்ணலாம், சன்னியாசி யாருக்கும் நமஸ்காரம் பண்ண மாட்டார். ஆனால் இப்ப கிட்டக்க போக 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 அவரால் நமஸ்காரம் பண்ணாம இருக்க முடியல. எடுத்துட்டு போனது பிக்ஷு ரூபம். சரணயு கமு நது சுகமாஞ்சலியு நீக்கி. அந்த சரணத்தை பார்த்தா அவரால் சேவிக்காம இருக்க முடியாது. அவருக்கு ஸ்வரூபம். பக்திங்கிறது நான் அன்னைக்கே சொன்னேன், இட் இஸ் நாட் டூயிங், இட் இஸ் பீயிங். சரணயுகமுனந்து சுகமு ஆஞ்சநேயு நிக்கி. பக்திங்கிறது ஸ்வரூபமா இருக்கும். அவள் வந்து இன்னைக்கு சங்கல்பிச்சுட்டு பக்தி பண்ணணும்னு பண்ண மாட்டா. அவற்றிருந்து பக்தி அப்படியே எமனேட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நாமும் சொல்லிட்டு இருப்பா, இல்லைன்னா பகவத் குணங்களை தியானம் பண்ணிட்டு இருப்பா, பகவானை தியானம் பண்ணிட்டு இருப்பா, குருவை தியானம் பண்ணிட்டு இருப்பா. அவளுடைய ஒரு 10 சிந்தனைக்கு மத்தியில் அது ஒரு சிந்தனையாக அவளுக்கு வரத்தான் வரும். அதனால தான் சொன்னேன், இட் இஸ் பீயிங். அவரால் போய் நமஸ்காரம் பண்ணாமல் இருக்க முடியல. நமஸ்காரம் பண்ணிவிட்டார், அதுக்கப்புறம் குட்டின்றார். என்னடா அது எடுத்துட்டு வந்த வேஷம் என்ன, பண்ணுற காரியம் இல்லை. ஆனால் அந்த ரூபத்தை பார்த்தா சேவிக்காமல் இருக்க முடியலையே.
உபாச்ச காமதோ வாக்கியம் மிருது சத்ய பராக்கிரமௌ ராஜரிஷி தேவ பிரதிமௌ தாபசௌ சம்ஷிதவ்ரதௌ. உடனே அவளை பார்த்து பேச ஆரம்பிச்சார். நீங்க எங்க இருந்து வரல்? பார்க்கறதுக்கு இப்படி இருக்கே, ராஜ ரிஷி தேவ பிரதிமௌ, அதுதான் முனி ராஜவேஷியை. உங்களை பார்த்துட்டா இந்த லோகத்தை சேர்ந்தவாள்னே எனக்கு தோணலையே, எந்த லோகத்தை சேர்ந்தவாள்னு எனக்கு தோணலையே. ஏன்னா எந்த குணமும் உங்க குணத்தோட ஒத்து போக மாட்டேங்கிறது. உங்க குணம் அப்ராக்கிருத்தமா இருக்கு. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கிற எந்த லோகமா இருந்தாலும் அதுக்கு ஒரு குணம் இருக்கு. ஏன்னா பிரபஞ்சமே 3 குணங்களால இருக்கு, தமசு ரஜசு சத்துவம். அதை கொண்டுதான் பிரபஞ்ச நிர்மாணமே. பிரம்மலோகத்திலிருந்து பாதாள பரியந்தம் இருக்கிற எல்லா லோகங்கள்லையும் குணங்களுடைய வியாப்தி தான் இருக்கு. உங்களை பார்த்துட்டா உங்களுடைய நாமம் ரூபம் குணம் இதெல்லாம் அப்ராக்கிருத்தம்னு தோன்றது, இந்த பிரகிருதியோட உங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு தோன்றது. நீங்க யார்? நீங்க யாருன்னு கேட்கறத எப்படி கேட்கிறார் பாருங்க. இந்த ஒரு அத்தியாயம் முழுக்க நீங்க யாருன்னு தான் கேட்கிறார். அது இத்தனை அழகா கேட்கிறார். த்ராசயந்தோ மிருககணான் அன்யாம்ஷ்சவனசாரிணா தேசம் கதமிமம் பிராப்தௌ பவதௌ வரவர்ணினௌ ஸ்ரீமந்தௌ ரூபசம்பன்னௌ வృషభశ్రేష్ఠ விக்ரமௌ ஹஸ்திகஸ்தோபமபூஜௌ த்யுதிமந்தௌ நரர்ஷவௌ. அழகான தாமரை போன்ற கண்களை உடையவாளா இருக்கேளே, ஜட்டாமண்டலத்தோடு இருக்கேளே. ஆனால் உங்களுடைய சரீரத்தை பார்த்துட்டா, இந்த காத்திரத்தை பார்த்துட்டா பல பூஷணங்கள் பூஷிச்சுக்க வேண்டிய திருமேனின்னு தோன்றது. பூஷணங்களை எல்லாம் அவிழ்த்துட்டு வந்திருக்கேளா? இது பூஷணங்கள் பூஷிச்சுக்க வேண்டிய திருமேனின்னு தோன்றது, பூஷார்கமான திருமேனி தோன்றது. இந்த கோதண்டத்தை வச்சுட்டு நீங்க நிக்கிறத பார்த்துட்டா மிருகங்கள்லாம் பயந்துண்டு ஓடுறது. மிருகங்கள் மட்டும் பயப்படாது, திரிலோகமும் பயப்படுறது உங்களை கண்டா. நீங்க இந்த லோகத்தையே ஆட்டி படைக்கிறவான்னு தோன்றது. நீங்க யாரு? உங்க கால் கீழே பாவாரதா அப்படின்னு ஒரு பார்க்கிறார். ஏன்னா தேவாளுக்கு கீழே கால் பாவாது. எதிர்ச்சையா இந்த பூமிக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேளா? வேற லோகத்திலிருந்து வந்தேளா? யாரு நீங்கள்? இவ்வளவு பேசுறார் ராமர். அவர் பேசுறத ரசிச்சுன்னு இருக்கார். நான் சொன்னது ரொம்ப குறைச்சல். அவர் பேசினதுல இருக்கிற ஆழம் ராமருக்கே புரியும். ஏன்னா ராமரை பகவான் தெரிஞ்சுட்டு பேசுறாருங்க. அதனால பல உபனிஷத் வாக்கியங்களையும் பல வேத வாக்கியங்களையும் கோத்து அதனுடைய அர்த்தம் துவனிக்கிற மாதிரி கேள்விகள் கேட்கிறார். அப்படிப்பட்ட பிரம்மமா நீ அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்வியினுடைய ஆழம் அதுதான். அது ராமருக்கு தான் புரியும். மேல் போக்கா பார்த்துட்டா எந்த ஊர்லேருந்து வரையில் யாரு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குமே தவிர அந்த குணங்களை ஒன்னொன்னா அனுபவிக்கிறார். அவருடைய ரூபம், அவருடைய குணங்கள், அவருடைய இல்லையா அப்படிப்பட்ட ஆச்சரியமான திருமேனி, அந்த லட்சணங்களை எல்லாம் பார்த்து அதை அனுபவிச்சு அது அப்ராக்கிருதமாக இருக்கிறதுனால அதை ஒன்னொன்னையும் உபனிஷதோடையோ வேத வாக்கியங்களோடையோ சம்பந்தப்படுத்தி அந்த வேத பிரதிபாத்தியனானி, அந்த உபனிஷத் வாக்கியத்தால் பிரதிபாதிக்கப்படுற பிரம்மமானி, அப்படிதான் அந்த கேள்விகளே வருது. இந்த ஆழ ராமருக்குத்தான் புரியும். விஸ்தாரமாக வியாக்கியானம் பண்ணியிருக்காதுக்கெல்லாம். ராமர் சொல்றார் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா இவர் பேசுறதுக்கு பதில் சொல்லணும்னா 4 வேதமும் 6 சாஸ்திரமும் தெரியணும். ஏன்னா அவ்வளவு விஷயம் இருக்கு அவர் பேசுறதுல. அதெல்லாம் தெரியாதவன் இவர் பேசுறதுக்கு பதிலே சொல்ல முடியாது. நான் ருக்வேத வினீதஸ்ய யஜுர்வேத தாரிணக நாசாமவேத விதுஷக சக்யமேவம் விபாஷிதும் நூனம் வியாகரணம் கிருஷ்ணம் அனேன பகுதா ஸ்ருதம் பகுவ்யாகரத அனேன ந கிஞ்சித் அபசப்திதம். ஒரு அபசப்தம் இல்லையேடா அவர் பேசுறதுல. அவர் பேசுறதுல 4 வேதமும் 6 சாஸ்திரமும் இருக்கே. அதெல்லாம் தெரிஞ்சாதான் அவர் பேசுறதுக்கு பதில் சொல்ல முடியும். இன்னொன்னு எப்படி பேசுறாரு பத்தியா? நான் முகே நேத்ரயோஷ்சாபி லலாட்டேஜ பிரபோத்ததா அந்யேஷ்வபி ச சர்வேஷு தோஷ சம்விதித குவசித் அவிஸ்தரம் அசந்திக்தம் அவிலம்பிதம் அவ்யதம். அவர் பேசுறதுல முகத்துல ஒரு சேஷ்டையே இல்லை. அவருடைய ஹிருதயத்திலிருந்து செஸ்டிலிருந்து வாய்ஸ் வருது. உரஸ்தம் கண்டகம் தேசம். அந்த வாய்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் பண்றார் அப்படிங்கிறது உள்பட ராமர் கவனிக்கிறார். பேசுற விஷயம் மட்டும் இல்லை, பேசுற விதம். இன்னொன்று அவர் பேசுறதே மத்தியம ஸ்வரத்தில் தான் அவருடைய வாய்ஸ் இருக்கு. மத்தியம அதனால தான் இந்த வாய்ஸை ஈஸ் பண்ணிக்கிறதுக்கு மத்தியமாவதி பாடுற வழக்கம் கச்சேரி முடிகிற டைமில் டுவர்ட்ஸ் த ஃபேக் அண்ட் ஆஃப் கச்சேரி. ஏன்னா அது வாய்ஸை ஈஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிறத ஈஸ் ஆகும் வாய்ஸ். அங்கே
மத்தியமஸ்வரத்திலேயே சஞ்சாரம் பண்ணுறது பற்றியா, அவர் பேசினா ஹம்சத்வனி போல இருக்கு பற்றியா, ஹம்சபக்ஷி குரல் கொடுக்கறது போல இருக்கு பற்றியா அப்படின்னு அவரை கொண்டாடுறார். ஆனால் இன்னும் அவர் கேட்டதுக்கு பதில் சொல்லலை. அடமோடி கலதேரமைய மாடலடமோடி கலதேரமைய மாடலடமோடி கலது ராமைய ஆடமோடி கலதேரமைய மாடலடமோடி கல ராமைய தோடு நிடனீவே தோடு நிடனீவே அனுசுமதே தோடு நிடனீவே அனுசுமதே கூடின பதமு பட்டின மோடிகளதே தோடு நிடனீவே அனுசுமதே கூடின பதமு பட்டின மோடிகளதே ராமைய மாடலட மோடிகளதே பேசுறதுக்கு இத்தனை பிகுவா அப்படின்னு அர்த்தம். மாட்டலாட மோடிகளதே, மோடினா பிகு, இத்தனை பிகு பண்ணி பாடா. அதுவும் எப்பேற்பட்ட நீ அப்பேற்பட்ட ஹனுமான்கிட்டே பிகு பண்ணிட்டவனாச்சே, அப்புறம் எங்கிட்ட நீ பிகு பண்ணிக்காமையா இருப்ப அப்படிங்கிற. சதுவுலன்னி தெலிசி சங்கராம் ஷூடை சதயுடா ஷோக சம்பவுண்டு ரோக்க கதலு தம்முனி பல்கஜே தேவி. சதுவுல அன்னி தெலிசி, சதுவுனா படிப்புன்னு அர்த்தம், வித்யை, சர்வ வித்தியைகளும் நிறைஞ்சு. ஏன்னா அவர் பேசுறது அத்தனை சாஸ்திர வாக்கியங்கள் இருக்கு, அத்தனை சாஸ்திர விஷயங்கள் இருக்கு. சும்மா கேள்வி கேட்கல, நீ யாரு நீ யாருங்கிறத அவ்வளவு விஷயங்களை உள்ள வச்சு கேட்கிறார். சதுவூல் அன்னி, அதெல்லாம் ராமருக்கு தெரியறது, வித்வானுக்கு தான் வித்வானோட அருமை தெரியும். சதுவூல் அன்னி தெலிசி அப்படின்னா சர்வ வித்தியையும் தெரிஞ்சுண்டு, சர்வ வித்தியும் சூரியன்கிட்டயே தெரிஞ்சுண்டவர் ஆஞ்சநேயர். சங்கராம்சுடை இன்னொன்னு சாக்ஷாத் பரமேஸ்வரன். சதயுடா சோக, சதயனா, சதயனா ரொம்ப வினயத்தோட உங்ககிட்ட அபிமுகமா வந்து நின்றுண்டு நீங்க யாரு நீங்க யாரு அப்படின்னு கேட்டா இத்தனை பிகு பண்ணிப்பியா நீ. கதலு தம்மூனி, லக்ஷ்மணனை பார்த்து ராமர் சொல்றார், லக்ஷ்மணா அவர் இத்தனை நாழியா கேட்டு இருக்கார், நீ வேணா பதில் சொல்ல அப்படிங்கிறார். இவருக்கு பதில் சொல்றதுக்கு என்ன, இவரை தானே கேட்கிறார். கதலு தம்முனி பல்க ஜெயசித்திவே, தம்பியை பார்த்து நீ சொன்னு சொல்றியே, இத்தனை மாட்டலாட மோடிகளதே, பேசுறதுக்கு இத்தனை பிகு பண்ணிக்கப்படாதுப்பா அப்படிங்கிறார் இந்த கீர்த்தனத்துல. அதாவது அன்னைக்கு பாராயணம் பண்றதே அந்த பாவத்துக்குள்ள போய் அப்படி வந்த கீர்த்தனம் இதெல்லாம். லக்ஷ்மண சுவாமிக்கு ஒரே ஒண்ணுதான், என்ன அப்படின்னா ராமரை பகவான் தெரிஞ்சுண்டா பேசுவார், இல்லை நான் பேச மாட்டேன். யாராலையும் அவருக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை, அவருக்கு அண்ணா தான் சர்வமும். யார்கிட்டையான அவர் முகம் கொடுத்து பேசணும்னா ஒரு கண்டிஷன் வச்சுருக்கார் லக்ஷ்மணர், என்னன்னா நான் அண்ணாவை பார்க்குற மாதிரி இவ பாப்பாளா. இவர் எப்படி பார்க்குறார், இவர் எப்படி பார்க்குறார், அது தனி திருஷ்டி. அது ஹனுமான போல உள்ளவாளுக்கு தான் புரியும். லக்ஷ்மணன் ராமரை பார்க்குற விதம்ங்கிறது அது புத்தி மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அது என்னங்கிறத அவா திருஷ்டியை கொண்டு பார்த்தா தான் புரியும். என் நெஞ்சினால் நோக்கி காணீர் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். அவாவா அனுபவத்தால் அதை தெரிஞ்சுக்கணும். அந்த ஹிருதயத்தை கொண்டு பார்த்தா தான் அது என்னன்னே புரியும். அந்த ஹிருதயத்துக்குள்ள பூந்து பார்க்க தெரியணும். அது ஹனுமான போல உள்ளவாளுக்கே புரியும். லக்ஷ்மணன் வந்து இல்லைன்னா யார்கிட்டையும் அவருக்கு பேசணுங்கிற அவசியம் இல்லை. ராமர் சூர்பனகை கிட்ட கூட ரொம்ப விஸ்தாரமா சொல்லுவார் தங்கதைய. அது ஒரு ஆச்சரியமா இருக்கும். அவ கேட்காமே தங்கதையை சொன்னார். அவர் சூர்பனகை கிட்ட ரொம்ப விஸ்தாரமா ரொம்ப கர்மஸ்ரத்தையா சொன்னார். இங்க இவர் மாஞ்சு மாஞ்சு கேட்கிறார், நீ சொல்லு அப்படிங்கிற. அதனே இவருக்கு பேசுற என்ன முத்து உதிர்ந்துட போறதா அப்படின்னு. அப்படி இல்லை, நம்ம பேசினா அவர் பேசுறத நிறுத்தின்றுவரே. அவர் பேசுற அழகை ரசிக்கணும்னு ஆசையா இருக்கு. அதனால லக்ஷ்மணனும் அவரும் பேசிக்கிறதே அந்த அழகை ரசிக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் லக்ஷ்மண சுவாமி சாதாரணமாக பேச மாட்டார்.
ஒரு டெஸ்ட் வைக்கிறார் ஆஞ்சநேயர் இருக்கீங்க. என்னன்னா, ஒரு சமயத்தில் ஒரு காலத்தில் லோகநாதனாக இருந்தவர் தசரத ராஜகுமாரன். பட்டாபிஷேகம்னு ஏற்பாடெல்லாம் ஆச்சு. ஆனால் திடீர்னு பட்டாபிஷேகம் நின்று போயிடுத்து. வனவாசம்னு வந்தார், சர்வத்தையும் விட்டுட்டு வந்தார், சீதையையும் பறி கொடுத்தார். கபந்தன்கிற ராட்சசன் சொன்னாங்கிறதுனால இப்ப சுக்ரீவனை அண்டி சுக்ரீவனை நாதனாக விரும்புகிறார். லோகநாத புராபூத்வ சுக்ரீவம் நாதமேச்சதி. சுக்ரீவனை நாதனாக விரும்புகிறார். ஒரு fill in the blanks இருக்காங்க, அதுதான் டெஸ்ட். சுக்ரீவம் நாதம் டேஷ் இச்சதி. சுக்ரீவனை நாதனாக விரும்புகிறார். என்ன விரும்புகிறார்? நாதனா பண்ண விரும்புகிறாரா, நாதனா அடைய விரும்புகிறாரா? சுக்ரீவம் நாதம் கர்த்துமிச்சதி, சுக்ரீவம் நாதம் பிராப்துமிச்சதி. இந்த fill in the blanks-ஐ வச்சுட்டு தான் ராமரை ஹனுமான் எப்படி பார்க்குறாருங்கிறத நிர்ணயம் பண்ண முடியும். சுக்ரீவனை நாதனா அடைய வந்திருக்காருன்னு மட்டும் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பிராப்துமிச்சதின்னு சொல்லிட்டாருன்னா ராமர் ஏதோ சாமானியம்னு நினைச்சுன்னு இருக்கார். ராமர் ஏதோ சாமானிய மனுஷன், பாவம் ஏதோ சுக்ரீவனுடைய சகாயத்தோட தான் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்காக இங்கே பாவம் அலையன்ஸுக்கு வந்திருக்கார் அப்படின்னு நினைச்சுட்டு. சுக்ரீவனை நாதனா பண்ண வந்திருக்கார் அப்படின்னுட்டா வாலியை நிகிரகம் பண்ணி சுக்ரீவனுக்கு கிருப பண்றதுக்கு வந்திருக்கார். சுக்ரீவனை நாதனா அடைய வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வர மாதிரி வந்து, ஆனா சுக்ரீவனை நாதனா பண்ண போறார், அவனை கிஷ்கிந்தாதிபதியா பண்ண போறார் இல்லையா? அப்படிப்பட்ட பகவான் அப்படின்னு எப்போ தெரியும்னா, நாதம் கர்த்துமிச்சதின்னு சொன்னால் தெரிஞ்சுடும். கர்த்துமிச்சதின்னு சொல்கிறாரா பிராப்துமிச்சதின்னு சொல்கிறாராங்கிறத வச்சுட்டு தான் அடுத்து இவர்கிட்ட பேசுறது அப்படிங்கிற நிர்ணயம் பண்ணினார். ஹனுமானுக்கா பரீட்சை? யாருக்கு பரீட்சை? ராமரசாயன துமரே பாசா சதாரஹோ ரகுபதிக்கே தாசா இல்லையா? இதெல்லாம் ஒரு தத்துவம். ஹனுமான் அப்படின்னுட்டா எப்போ ராமசேவகன் தான், சீதைனா எப்போ ராமநாயகி தான், வரதலட்சுமண சத்ருகுனால எப்பவுமே ராம சோதரால் தான். இந்த பரிவாரத்தோட தான் எப்பவுமே ராமர். அதனால இவாள்லாம் ராமனை பிடிச்சுட்டு தான் இருப்பார். சீதாலட்சுமண பிரதசத்ருகுண ஹனுமத் சமேதனா இந்த பரிவாரத்தை தள்ளிவிட்டு ராமர் இல்லை, ராமரை தள்ளிவிட்டு இந்த பரிவாரம் இல்லை. இது ஏக தத்துவம். அப்புறம் ஹனுமானை இங்கேயும் பார்த்தேன், இன்னொரு இடத்துலையும் பரிவாரமாக இருக்காது. நடக்கவே அவதாரத்திலேயே கூட இன்னொரு அவதாரத்தில் அவரை பரிவாரமாக நீ பார்த்துட முடியாது. கிருஷ்ணாவதாரமே இருக்கட்டும், அங்கே பெரிய பகவத்கீதை உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு, அங்கே கொடியில தான் பறந்துட்டு இருக்கார் ஆஞ்சநேயர். ஆனால் அங்கேயே உட்காந்து ராமநாம ஜபம் தான் பண்ணிட்டு இருப்பார் அவர். அப்போ கூட எப்படி பார்ப்பாருன்னா, நம்ம பிரபு இந்த ரூபத்தில் வந்து உபதேசம் பண்ணுறாரான்னு பார்த்துட்டு இருப்பார் அவர். அவள்லாம் அப்படித்தான் இருப்பார். அது ஒரு தத்துவம். அது ராமச்சரண தாசன் தான். ராமசேவா துரந்தராய நமஹா அப்படிங்கிறது அவரோட ஸ்வரூபம். ஹனுமான் சொன்னார், எனக்கே பரீட்சையா? சுக்ரீவனுக்கு நல்ல காலம் வந்து கொடுத்துன்னா எனக்கு தெரியுமே, சுக்ரீவன் இனி சௌக்கியமா இருக்க போறான்னு தான் தெரியுமே, அதற்காக தானே பிரபு வந்திருக்கார் அப்படின்னு அதுக்கு மேல பேச விடல லக்ஷ்மணனை. ராமரை ஒரு தோல்லையும் லக்ஷ்மணனை ஒரு தோல்லையும் ஏத்திண்டு நேரா சுக்ரீவ சந்நிதிக்கே போய் நிறுத்தி விட்டார். அது மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் ஒடிச்சுண்டு வந்து அக்னி மூட்டி ராமர் கையை பிடிச்சு சுக்ரீவன் கையையும் பிடிச்சு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு சக்கியம் பண்ணி வச்சுட்டார் அக்னி சாட்சியா. இதுதான் சமாஸ்ரயணம்னு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியன் பண்ணி வைப்பார். அந்த ஜீவனை பகவானுடைய சொத்தா பண்ணிவிடுவார், பகவான்கிட்ட ஒப்புவிச்சு விடுவார். இனி இந்த ஜீவன் உன் பொறுப்பு, நீ பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆச்சாரியன் சேர்த்து வச்சுட்டா, அப்புறம் அந்த ஜீவன் கிட்ட இருக்கக்கூடிய குறைய பகவான் பார்க்க மாட்டான். ஆச்சாரியன் சேர்த்து வச்சு விட்டதுனாலேயே அந்த ஜீவனை ஏத்துக்கிறது அப்படின்னு பகவான் சங்கல்பிச்சு விடுவான். அந்திம காலத்தில் அந்த ஜீவனுக்கு உண்டான ஞான வைராக்கியத்தை கொடுத்து பகவான் தங்கிட்ட சேர்த்து விடுறான் அப்படிங்கிறது தான் சித்தாந்தம். குரு கிருபை பண்ணிவிட்டா தெய்வம் கிருபை பண்ணியே தீரணும். எப்போ குரு கிருபை பண்ணிவிட்டாரோ அதுக்கப்புறம் இந்த ஜீவன் கிட்ட இருக்கிற குறைய பகவான் பார்க்கறது இல்லை. அந்த குரு கிருபைக்கு பாத்திரமா இருக்காங்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் போதும், சேர்த்து வச்சு விட்டார். அக்னி சாட்சியா சக்கியம் பரஸ்பரம் அபிவீக்ஷந்தோ ந திருப்திம் அபிஜக்மது. இப்போ ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு ஸ்நேகம் வந்துடுச்சு. பயந்துன்றத சுக்ரீவனுக்கு இப்போ ராமரோட அருகாமை கிடைச்சது. அந்த அருகாமையில இருந்து தான் ராம மார்தவம், ராம காருண்யம், ராம சௌசல்யம், ராமரோட ஆர்ஜவம் இதெல்லாம் கண்டு கண்டு பூரிக்கிறான். இப்படி ஒரு மகாபுருஷன் எனக்காக வந்தாரா, இவரை போய் என்னை அடிக்க வந்தவர்னு நான் போய் நினைச்சு விட்டேனே. ராம சரணச்சாயில ராமருடைய அருகாமையில ராம பக்கத்தில் இருக்கிறதே ஒரு பெரிய ஆஸ்வாசம். சாகேத ராஜகுமாரன் எனக்காக வந்திருக்கான், எனக்குன்னு ஒருத்தர் வந்து விட்டார்.
என் பிரபு வந்து விட்டார், எனக்காக வந்திருக்கார், எனக்காச்சு நானாச்சுன்னு என் பக்கத்தில் வந்து என்னை ரட்சிக்கிறார். இனி எனக்கு என்ன கவலை? இது ஒன்று போராது உனக்கு, நான் இருக்கேன்டா உனக்குன்னு ராமர் நமக்காக நம் பொருட்டு வந்து நம்மளை ஜாகரூகனா ரட்சிக்கிறார் அப்படின்னுட்டா அந்த ஒரு ஆஸ்வாசம் போராதா நிம்மதியா இருக்கிறதுக்கு? அதைத்தான் தியாகராஜர் சொல்றார், சாகேதர ஸ்ரீகர மா கேலரா விசாரம். இனி எனக்கு என்ன விசாரம்? மருகண்ண ஸ்ரீ ராமச்சந்திர இந்த உலகத்தையே தன்னுடைய சூத்திரத்தால கதி தப்பாமல் இந்த பிரபஞ்ச நாடகத்தை நடத்திண்டு போற அந்த சூத்திரதாரி இந்த வாழ்க்கைக்கு நாம் பொறுப்புடா, உன் வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பு. அண்டசராச்சரத்தை நடத்துறவன் பிரத்யேகமா இந்த வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பு ஏத்துக்கிறேன், நானாச்சும் உனக்கு அப்படின்னு வந்து பொறுப்பை ஏத்துன்னுட்ட. அப்புறம் நீ கவலைப்பட்டேன்னா அதுதான் நிஜமான தாரித்யம். தெய்வம் பொறுப்பேற்றுக்கிறது நான் இருக்கேன், அப்புறம் நமக்கு என்ன விசாரம்? அண்டச்சராச்சரத்தை கதி தப்பாமல் நடத்திண்டு போறவன் இந்த வாழ்க்கையை நடத்துறேன்னா நீ சௌக்கியமா கண்ணை மூட்டிட்டு உட்கார வேண்டியதுதான். அவன் பார்த்துப்பான். மா கேலரா விசாரம். சுக்ரீவன் ராமரை அடிக்கடி இப்படி எழுப்புவான். ராமர் சீதா தியானத்தில் இருப்பார். எழுப்பி என் கதை தெரியுமா உங்களுக்கு, இந்த வாலி என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்போம். நிறைய சொல்லியிருக்கான் அந்த கதையை. எதனால வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை, இது வந்து ராமர் எத்தனை சிரவணம் பண்ணியிருப்பார் தெரியுமா? அதை என்ன சொல்லிகிட்டே இருப்பான். ஏன்னா இத்தனை நாளாக அவனுக்கு வெண்ட் அவுட் பண்ணுறதுக்காக ஆளே இல்லை. இப்போ இவர் ஒருத்தர் கிடைச்சார், திருப்பி திடீர்னு காலை சொரியுவான். என்ன பார்த்தா இவன் உட்காந்துருப்பான். என்ன அந்த வாலி கதை ஒரு தடவை சொல்லட்டும் அவங்களுக்கு, என்ன புண்ணியமா புருஷார்த்தமா. ஆனால் ராமரே கேட்டிருக்கார். ரிக்ஷரஜசுங்கிற வானரத்துடைய 2 குழந்தைகள் தான் வாலியும் சுக்ரீவனும். நிகரில்லாத பராக்கிரமசாலிகள். கிஷ்கிந்தைங்கிறது சர்வ வானரங்களுக்கும் ஏக்க ராஜதானி. ஒரு சமயம் மாயாவி துந்துபிங்கிற 2 ராட்சசாள் அதி பராக்கிரமசாலிகள் உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் ஃபைட்டுக்கு இழுப்பா, சேலஞ்ச் பண்ணி அவர்களை ஜெயிப்பா, அவளை வதம் பண்ணுவா. தங்களுக்கு ஈடு இணை இல்லை இன்னொருத்தன் அப்படின்னு பறைசாற்றின்று லோகத்தில் சஞ்சாரம் பண்றா 2 ராட்சசாள். அதில் இந்த மாயாவிங்கிற ராட்சசன் ஒரு நாள் வாலி கிட்டக்க வந்து சண்டைக்கு இழுக்கிறான். வாலிய வரையா, யுத்தத்துக்கு வரையா. வாலி பார்த்தான், பயலே என்னிடத்துல வந்து வாலி நிகரில்லாத பராக்கிரமசாலி. ராவணனுக்கே வாலியை கண்டா பயம், ராவணனுக்கே பயம். ராவணனுடைய கண்டையே விரல விட்டு ஆட்டினவன் வாலி. அதனால ராவணன் வாலியை சக்கியம் பண்ணினுட்டான். வாலியை அனுப்புறதுக்கு இது ஒரு காரணம். என்ன அப்படின்னுட்டா, ராவண பட்சத்துல இருந்தான் வாலி. ஒரு கால் இப்போ வாலி ராவண பட்சத்துக்கு போயிட்டா இத்தனை வானர சைன்யமும் ராஜா இருக்கிற பட்சத்துக்கு தான் போகும். அப்போ ராவண பட்சம் போயிடும். இவன் ஒருத்தம் பண்ணுற தப்பால் இந்த வானராளுடைய அவதாரத்துக்கே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இவாளெல்லாம் ராம கைங்கரியத்துக்கு அவதாரம் பண்ணினவா. அதனால வாலியை மட்டும் அனுப்புறார் ராமர். ஏன்னா வந்த காரியத்தை விட்டுட்டு வேற காரியம் பார்த்துட்டு இருக்கான். மாயாவிக்கும் வாலிக்கும் யுத்தம் நடக்கிறது ஒரு குகைக்குள்ள யுத்தம் நடக்கிறது. குகை வாசல்ல சுக்ரீவன் நின்று இருக்கான். ஏன்னா வெளியில வந்தா நம்ம பார்த்துக்கலாம், உள்ள வாலி பார்த்துக்கட்டும். மாசக்கணக்கா யுத்தம் நடக்கிறது. உள்ள சுக்ரீவன் நின்றுட்டே இருக்கான் வாசல்ல. என்ன நடந்ததுன்னே தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் குபு குபு குபுன்னு ரத்தம் வெளியில வருது. சுக்ரீவன் நினைச்சான், இத்தனை ரத்தம் வருதானால் வாலி போயிட்டான் போல இருக்கு. உள்ளதானே யுத்தம் நடக்கிறது. ஒரு பெரிய பாறாங்கல்லா வச்சு அந்த குகை வாசலை மூடிட்டு வந்துட்டான். ஏன்னா அந்த பாறாங்கல்ல அவ்வளவு சுலபமா தகர்த்துட்டு வெளியில வர முடியாது. வாலினா சகஜமா வந்துடுவான். ஒரு கால் வாலி இருந்தா இந்த கல்லை உடச்சுன்னு வெளில வந்துடுவான். இல்லைன்னா அந்த ராட்சசன் இங்கேயே சமாதி ஆகட்டும் அப்படின்னு வாசல்ல கல்லை வச்சுட்டு வந்துட்டான். ஆனா இன்னும் சுக்ரீவனுக்கே டவுட்டு தான், வாலி இருக்கானா இல்லையானே தெரியல. அவனே யூகம் பண்ணிட்டு வாசல்ல கல்லை வச்சு அடைச்சுட்டு வந்துட்டான். இங்க வந்து வானராள்லாம் கேட்கறா, வாலி இருக்கானா இல்லையா, ஊர்ஜிதமா சொல்லு. சுக்ரீவன் சொல்றான், இருக்கான்னு வச்சுக்கலாம் இல்லைன்னு வச்சுக்கலாம்.
அப்படிலாம் வானர ராஜ்யத்தை விட்டுவிட முடியாது. சாதாரண ராஜ்யமே ராஜா இல்லைன்னா இல்லையா தள்ளாடிடும். அது வானர ராஜ்யம்னா கேட்கவே வேண்டாம், அராஜகமாக இருக்கக்கூடாது. உடனே சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டா, இவனும் கமுக்கமாக பட்டாபிஷேகம் பண்ணினுட்டான். அதை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதில் வேற சந்தனங்கள்லாம் பூசிண்டு ஒரு நாள் நன்னா வைரக்கடுக்கன்லாம் போட்டுண்டு நன்னா கிரீட்டங்கள்லாம் சாத்திண்டு பக்கத்தில் மந்திரிகள்லாம் அப்படி வர புடை சூழ ஜெயா விஜயி பவ ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகும் வானர குல திலக வானர ராஜசிம்ம அப்படின்லாம் டைட்டில் கொடுத்துட்டு எல்லாம் கட்டி வச்சனம் சொல்லிட்டு வரத்தே சுக்ரீவனும் ஜம்மனு கடலை சாப்பிட்டு இப்படி வந்துட்டு இருந்தான். வாலி வந்துட்டான். எவன்டா வானர ராஜசிம்மம், எவன்டா ராஜாதிராஜா, மொத்துன்னு மொத்தினான் சுக்ரீவனை. சுக்ரீவன் சொல்றான், அண்ணா நானா பட்டாபிஷேகம் பண்ணிக்கல, நீ இருக்கியா இல்லையானே தெரியல, இவாளே பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டா. இப்ப கூட எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம். சுக்ரீவனை ஆர்ஜவத்தோட சொல்றான், ராஜ்யம் நீ எடுத்துக்கோ, எனக்கு வேண்டாம், உனக்கு அதீனமாவே நான் இருக்கேன், நான் ராஜ்யத்துக்கு ஆசைப்பட்டு எடுத்துக்கல. இவா சொன்ன அது எப்படி நீ பட்டாபிஷேகம் பண்ணிப்ப, என்னை கல்லை வச்சு மூடி அங்க ஜீவ சமாதி வச்சுட்டு பட்டாபிஷேகம் பண்ணிட்டியா? இந்த அபிப்பிராயத்தை வாலி மாத்திக்கவே இல்லை. இதுதான் தப்பு. இதனால என்ன பண்ணினா, சுக்ரீவனுடைய பத்னி ருமையை சிறைபிடித்தான். சுக்ரீவனுடைய ஐஸ்வர்யத்தை பிடுங்கினான். அவனுக்கு சேர வேண்டிய ஷேர் எல்லாமும் பிடுங்கிட்டான். சுக்ரீவனை கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளிவிட்டான். சரி, வெளியில தள்ளினாலும் பரவாயில்ல, எங்க போனாலும் உதைப்பான். பயலே உனக்கு ராஜ்யம் கேட்கறதா? எத்தனை தான் அடி வாங்குவாயோ. ராமர் கிட்ட இந்த கதையை சொல்லி முடிச்சான். இப்படிதான் எங்களுக்குள்ள பிணக்கு வந்து கொடுத்து. ராமர் கேட்டார், அது என்னப்பா எல்லா இடத்துலயும் அடிக்கிறோம், இங்க வந்து அடிக்க மாட்டானா ஒண்ணு, இங்க வந்து அடிக்காம இருக்கானே, இங்க சௌக்கியமா இருக்கே. அதாவது ஒருத்தர் எங்க ஓடினாலும் பயம், அதனால எதிரியுடைய ஆத்து கொள்ளையில சௌக்கியமா இருக்கான்னு நம்ப முடியுமா? இது வந்து வாலிக்கு ஆத்து கொள்ளை. எது? ரிஷமுக பர்வதம். இங்கதான் கிஷ்கிந்த. எதிரி ஆத்து கொள்ளையில சௌக்கியமா இருக்கேன் அப்படின்னு யாரோ சொல்லுவாளோ? நீ எப்படி இங்க சௌக்கியமா இருக்க, இவ்வளவு பக்கத்துல இருந்து சௌக்கியமா இருக்க, அவன் இங்க வந்து அடிக்க மாட்டானா உன்ன? சொச்ச கதை இருக்கு சுவாமி, சொல்றேன் கேளுங்க. அந்த துந்துபிங்கிற ராட்சசன் இருக்கானே, அவன் வந்தான் அடுத்தது எரும ரூபத்துல வந்தான், மகிஷ ரூபத்துல. எங்க அண்ணா வந்தான், அந்த காலோட வாழை எடுத்து சேர்த்து சுழட்டி ஒரு அடி அடிச்சான் அந்த ராட்சசனே. அது மதங்க ஆசிரமத்துல போய் பொத்துன்னு மதங்கர் பாடம் சொல்லிட்டு இருக்கார், ஒரு எருமை வந்து விழறதுக்கு. மதங்கர் பார்த்தார், எவன்டாது இதெல்லாம் பண்றது இங்க? நான் பாட்டுக்கு ஏதோ சாந்தோக்கிய பரிஷத் பாடம் சொல்லிட்டு இருந்தா, எருமை வந்து எங்க இருந்தோ விழறதே. இந்த வாலி அப்படியே தலையை நீட்டி பார்த்தான், புரிஞ்சு போயிடுச்சு. வானர பயலே, நீ அடிக்கிற கொட்டமா அது? இனி இந்த பக்கம் தலை காண்பிச்ச உன் தலை வெடிச்சு போயிடும். அவர் இங்க இருந்து சபிச்சார், அவன் காதுல விழல, அங்க நிக்கிறான், ஏதோ வாயு முணுமுணுத்தது மட்டும் தெரியறது. அங்க 2 வானரால் அதை கேட்டுட்டு வாலி கிட்ட போய் சொல்லிட்டா, இந்த பக்கம் இனிமேல் தலை காண்பிக்காதீங்க, இந்த பக்கம் வந்தாலே உங்க தலை வெடிச்சுடும் சொல்லிட்டார். வாலி அப்புறம் இந்த பக்கம் வரதே இல்லை. வாலிக்கு வேண்டப்பட்டவா சொன்னாப்புல சுக்ரீவனுக்கு வேண்டப்பட்டவா இதை போய் அவங்ககிட்ட சொல்லிட்டா, இனி நீங்க இங்க சௌக்கியமா இருக்கலாம், வாலி வரவே மாட்டான், அதனால சௌக்கியமா. இதுதான் என் கதை. சுக்ரீவ உவாச்ச. பலஸ்ருதி என்னன்னா பட்டாபிஷேகம். சத்தியமா தான் சொல்றேன், அந்தந்த கதைக்கு ஒரு பலஸ்ருதி உண்டோ இல்லையோ. இவனுடைய கதையை பாராயணம் பண்ணினா, சுக்ரீவ பட்டாபிஷேகம் படிச்சா அவளுக்கு இழந்தது கைகூடும் அப்படின்னு பலஸ்ருதி இருக்கு. ஏன்னா எந்த குட்டையோ கங்கையோட சேர்ந்து விடுறதோ இல்லையோ, அப்புறம் கங்கையோட சேர்ந்தா அது குட்டை இல்லை, கங்கை தான். புரியுறதோ? எந்த சரித்திரமா தான் இருக்கட்டும், ராமாயணத்துல சேர்ந்து விடுத்தே. இந்த அத்தியாயத்தை நம்ம பாராயணம் பண்ணித்தானே ஆகணும். இது அவனோட கதையா மட்டும் இருந்திருந்ததானாலும் பரவாயில்ல, ராமாயண கங்கை அப்படி ஓடி வருது, அதுல ஒரு குட்டையும் சேர்ந்து விடுறது, அப்புறம் அதுவும் கங்கையா ஆயிடுறது. மனு கங்கா ஸ்நானமு சுகமா கதவ துர்விஷய கூப ஸ்நானமு சுகம மமத பந்தன யுத சுகம சுமதி தியாகராஜ பஜன சுத சுகம நிதிச்ச சுகமாய ராமுனி சௌநிதி சேவ சுகம நிஜ முகபல் மனச
சுகமா சுகமா பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவ. சத்சங்கம் தேடி வருது பார்த்தேள, சாதுக்கள் தேடி வரா பாரு. சாதுக்களுடைய ஜீவனம் கங்கை போல அப்படிங்கிறார். தமசமனு கங்கா ஸ்நானமும் சுகமா, கர்தம துர்விஷய கூப்ப ஸ்நானமும் சுகமா. நெதிச்சால சுகமால சொல்ற கங்கை போல ஓடணும் வாழ்க்கை. கீர்த்தனம், பிரவச்சனம், சத்சங்கம், யாத்திரை, சாதுக்களோட தரிசனம் இப்படின்னே வாழ்க்கை இருந்ததுன்னா கங்கா பிரவாகம் போல. அது எப்படி ஓடி ஓடி சமுத்திரத்தில் கலந்துடுறதோ அதை போல இந்த ஜீவனமும் கங்கை போல ஓடித்தானால் பகவான்கிற சமுத்திரத்தில் கலந்துடும். சுக்ரீவனுடைய சரித்திரம் ராமச்சரித்திரத்தோடு சேர்ந்து கொடுத்து பார்த்தேன்ல. இன்னைக்கு ராமாயணம், அதுவும் ராமாயணம். ராமர் உடனே சொன்னார், கவலைப்படாத சுக்ரீவா, உன் பட்சத்துல நியாயம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் கேட்டேன் இந்த சரித்திரத்தை. உன் பட்சத்துல நியாயம் இருக்கு, தர்மம் இல்லைன்னா அந்த பட்சத்துல நான் நிற்க மாட்டேன். எത്ര யோகேஸ்வர கிருஷ்ணா எത്ര பார்த்தோ தனுர்தரா தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதி துருவானி தீர்மதிர்மமா. எங்க தர்மம் இருக்கோ அங்க பகவான் இருப்பான், பகவான் எங்க இருக்கோ அங்க ஜெயம் இருக்கும். உன் பட்சத்துல தர்மம் இருக்கு, அதனால நான் உன் பட்சத்துல இருந்து வாலிய நிகிரகம் பண்ணி உனக்கு கிஷ்கிந்தைய தரேன். சொல்றது யாரு? ஒகமாட்ட ஒகபான ஒகதாரவரதையுடைய சொல்ற வாக்கு எப்பேற்பட்ட வாக்கு, யாரு கொடுக்குறா அந்த வாக்க? ஆனா ஜீவன் ஜீவனா தான் இருக்கான் இல்லையா? அந்த ஜீவனுக்கு இப்ப ராமச்சரணம் கிடைச்சு கொடுத்து, ஆனா அவனுக்கு இன்னும் அத்தியவசாயம் ஏற்படல, ராம பிரபாவத்தை இன்னும் பூர்ணமா தெரிஞ்சுக்கல. அதனால சுக்ரீவன் சொல்றான், நீங்க எங்கிட்ட இருக்கிற பிரியத்தால் இப்படிலாம் சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், என் விஷயமா உங்களுக்கு இத்தனை கன்சர்ன் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா எங்க அண்ணா வாலியெல்லாம் உங்களால, அதெல்லாம் நீங்க ஏதோ ஆர்ஜவத்துல சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க அண்ணா வாலி ரொம்ப பராக்கிரமசாலி, அவனையெல்லாம் உங்களால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிறான். லக்ஷ்மணன் வெறுவெறுன்னு பல்ல கடிக்கிறார். என்ன பேசுறான் அண்ணா கிட்ட? 14,000 ராட்சசால அர்த்தாதிக முகூர்த்தத்துல வதம் பண்ணின அந்த பிரபாவம் எப்பேற்பட்ட பிரபாவம். 12வது வயசுல இல்லையா மாரிச்ச சுபாகுவ நிர்மூலம் பண்ணின பிரபாவம் என்ன பிரபாவம்? அது நிஜ பராக்கிரமம். ஹனுமானுக்கா மண்டையில அடிச்சுக்கிறார். இந்த பய இப்படி போய் அஜானத்துல பேசுறானே, அப்ப கூட எடுத்துண்டதுதான் ஒரு அழகு பாருங்க. இங்க அதை தான் கவனிக்கணும். சுக்ரீவனுடைய பரிபாக்கம் அது வேற. சுக்ரீவனுக்கு இப்ப பரிபாக்கம் வந்துட போறது, ராம பிரபாவத்தை புரிஞ்சுன்ற போறான், அது விஷயம் இல்லை. இவனுக்கு பகவத் பிரபாவத்துல விசுவாசம் இல்லைன்னா பகவானுக்கு காப்பாற்றணும்னு என்ன அவசியம் இருக்கீங்க? ஏன் காப்பாத்துறார்? அதுவும் தன்னுடைய பிரபாவத்தை நிரூபணம் பண்ணி காப்பாற்றுறார். அதுதான் ஆச்சரியம். நான் பிரபாவசாலிடா, என்னை நம்புடா அப்படின்னு தன் பிரபாவத்தை நிரூபணம் பண்றார். இதுக்கு காரணம் என்னன்னா ஒன்னே ஒண்ணு, ஹனுமான் கொண்டு சேர்த்து வச்சுட்டார். இதுதான் குரு கிருபை. நான் தான் சொன்னேன், நம்ம கிட்ட இருக்கிற பரிபாகத்தை உத்தேசிச்சு இல்லை, அப்படி ஒரு குரு நம்ம கிட்ட நம்மளை கொண்டு பகவான்கிட்ட சேர்த்து விட்டா, அந்த குரு சேர்த்துட்டாருங்கிறதுனாலேயே நம்ம கிட்ட இருக்கிற எந்த குண விசேஷத்தையோ தோஷத்தையோ பார்க்காமல் பகவான் கிருபை பண்ணத்தான் பண்றான். நிரூபணம். உடனே 7 சால விருட்சங்களை தொலை போட்டு காண்பிக்கிறார். 7 சால விருட்சங்களை அதாவது முதல்ல என்ன பண்ணினார், அந்த துந்துபிங்கிற ராட்சசனுடைய எலும்பு கூடு இருந்தது, அதை எத்தினார். அது பம்பாசரசுக்கு அந்தண்ட போய் விழுந்தது. அப்ப கூட சுக்ரீவன் நம்பல. சுக்ரீவன் சொல்றான், அது எங்க அண்ணா தூக்கி எறியறதே ஃப்ளஷ் அண்ட் மசிலா இருந்தது, இப்ப வெறும் போன் தானே இருக்கு, இதெல்லாம் பராக்கிரமம்னு எப்படி எடுத்துக்க முடியுங்கிறான். ராமர் பார்த்தார், சரி இப்ப பார் அப்படின்னு தன்னுடைய ஒரு அம்பு எடுத்து அப்படி விட்டார். 7 சால விருட்சம் அதை ஒரே சமயத்துல தொலை போட்டு போச்சு, ஒரே டிஸ்டன்ஸ்ல. இது நான் சொன்னா உங்களுக்கு புரியறதான்னு தெரியல எனக்கு. அதாவது ஒரு மரத்தை தொலை போட்டுதுன்னா 2வது மரத்துக்கிட்ட போகிறதே அதோட மொமெண்டம் குறையும், 3வது மரத்துக்கிட்ட போட்டு இன்னுமே குறையும். ஸோ என்ன ஆகும்னா கீழே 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 தான் வரும், அதுலேயும் 2-3 மரத்துக்கு அப்புறம் கீழே விழுந்துடும். இது 7 சால விருட்சத்தை ஒரே சமயத்தில் தொலை போட்டு போச்சு, ஒரே டிஸ்டன்ஸ்ல கரெக்டாக. ஒரு புல்லாங்குழல் இருக்கிற 7 ரந்திரம் போல. இவர் உடனே பார்க்குறாரு பாருங்க, ஒரு பெரிய ஃப்ளாட்டிஸ்ட் இவர். ராமபத்ர தீட்சிதருங்கிற பெரியவர் சொல்றார், இந்த 7 சால விருட்சத்திலையும் விழுந்த தொலைகள்ல அப்புறமா காத்து போறது பல ராகம் கேட்கறது. அதுல ஒரு ஃப்ளூட்ல 7 ஓட்டை, இங்க 7 மரத்துல 7 ஓட்டை, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இதில் காத்து போகிறதே பல ஸ்வர சஞ்சாரம். அதனால இப்போ அடிக்கடி அப்சர ஸ்திரீகள்லாம் இந்த சால விருட்சங்களை சுற்றி சுற்றி நிருத்தியம் பண்ணின்னு இருக்கா அப்படின்னு ராமபத்ர தீட்சிதருங்கிற பெரியவர் ஆச்சரியமாக சொல்கிறார். இது மட்டும் இல்லை, 7 லோகங்களை சுற்றி 7 குலாச்சலங்களை பிரதட்சிணம் பண்ணி 7 சமுத்திரத்தில் முங்கி இல்லையா, கடைசியில் ராமர்கிட்ட வந்துதான். கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்கிறார், இந்த 7 கவுண்டில் இருக்கிறதெல்லாம் இப்போ நடுங்க ஆரம்பிச்சு கொடுத்தான். இந்த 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 அம்பு நம்மக்கிட்ட வந்துருமோ, இந்த சப்த ரிஷிகள், சப்த சிரஞ்சீவிகள், சப்த கன்னிகைகள் அப்படிங்கிறத 7 கவுண்டில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்போ நடுங்க ஆரம்பிச்சு கொடுத்தான். அடுத்த அட்டாக் நம்ம தானோ அப்படின்னு ராமர் கேட்குறார். இப்போ நம்புறியா? இப்போ நம்புறியா என் பராக்கிரமத்தை? இந்த பராக்கிரமத்தை என்ன சொல்லுவேன்? இந்த பராக்கிரமத்தை என்ன சொல்ல முடியும்? சரமே மனச வர்ணிம்ப தரமே ராம மகிம வஜாம கோச்சரமே மனச. இந்த கீர்த்தனத்தை நான் 2 நாளாக பாடிட்டு வரேன். மாரீச்ச சுபாகுவதத்துலேருந்து பாடிட்டு வரேன் இந்த கீர்த்தனத்தை. சரணத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் இன்னும் சொல்லலை, இப்போ சொல்லணுங்கிறதுக்காக தான் எடுத்துட்டேன் அதை. இந்த பராக்கிரமம் வாசாம கோச்சரம், ராமருடைய பிரபாவம்ங்கிறது பியாண்ட் காம்ப்ரிஹென்ஷன். அதுக்கு ஒரு சம்பவத்தை இதில் கொடுக்குறார். இது வால்மீகி ராமாயணத்தில் இல்லை, தியாகராஜருக்கு தரிசனமானது இது. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு சமயம் ராமர் வனத்துக்கு போயிருக்கார் வேட்டையாடுறதுக்கு. இது அயோத்தியில் இருக்கிற சமயத்தில் அடிக்கடி ராஜகுமாரால் வேட்டையாட போவார். அப்படி வேட்டையாட போயிருக்கக்கூடிய சமயத்தில் மானவதி மதிநெருகி சாமரமூடகஸ்திரமு ஒரு அழகான அந்த சாமரம் எடுக்கக்கூடிய சாமரத்துக்கு அதற்குண்டான அந்த கேசத்தை எடுத்துப்பா, அந்த மானோட கேசத்தை எடுத்துப்பா. கவரிமான்னு பேர். மயிர் நீக்கின் உயிர் வாழா அப்படின்னு சொல்லுவார். அந்த கவரிமான் சரீரத்திலேருந்து ஒரு ரோமம் கீழே விழுந்தாலும் உயிரை விட்டுடும். அது அவ்வளோ மானவதி. அப்படி ஒரு கவரிமான ராமர் பார்க்கிறார். மானவதி, மானவதியா இருக்கிற கவரிமான் பெண்மான். மதிநெருகி சாமரமூட கஸ்திரமுனைய கனி மானம்புகை மெடராச்சக மாதவுண்டு கனி கரகி வேகமே தீனார்த்தி பஞ்சனுடை பிராண தானம் போசக முனுச்சனின பானம் முனடு சதர ஜயலேத கானலோல தியாகரஜனுத மகிம சாமகோச்சர். அந்த கவரிமான ராமரும் பார்த்தார், ஒரு வேடனும் பார்த்தோம். வேடன் என்ன நினைச்சா, இதனுடைய கேசத்தை எடுத்துட்டு போய் வித்தோம்னா நல்ல பைசா கிடைக்கும். ஏன்னா இதில் தான் சாமரம் பண்ணுவா. மானம்பூகை மேடதாச்சக மாதவுண்டு கனி கரகி வேகமே. அவன் என்ன பண்ணினா அம்பை போட்டுட்டான். நான் சொல்றதெல்லாம் நல்லா கவனிக்கணும். வேடன் அந்த கவரிமான் மேல அம்பு போட்டுட்டான். அந்த கவரிமான் என்ன பண்றது, அம்பு தம் மேல வரதை பார்க்கறது. அப்ப கூட அது அவ்வளோ மானவதி, மானி. அது உடம்புல பட்டு ஒரு ரோமம் விழுந்து கொடுத்தோன்னா அதுக்கு அவமானம். அது என்ன நினைக்கிறது, என் உடம்புல பட வேண்டாம், என் கழுத்துல படட்டும், இங்க படட்டும், இப்படி உயிரை விடுறேன், உடம்புல பட்டு உயிரை விட மாட்டேன். ஏன்னா அதுல ஒரு ரோமம் விழுந்துடும். அவ்வளோ மானவதியா, மானியா. அதனால கழுத்தை காமிக்கிறது. இதை ராமர் பார்க்கிறார். இந்த டைம் எல்லாம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அவன் அம்பு போட்டுட்டான் ஆல்ரெடி. அம்பு எந்த வேகத்தில் வரும் அதை பார்த்து இந்த மான் கழுத்தை காமிக்கிறது. இதை பார்த்துட்டு ராமருக்கு அந்த மானோட இன்டென்ஷன் புரியுறது. தீனார்த்தி பஞ்சனுடை பிராண தானம் போசக உடனே ராமர் இந்த மான ரட்சிக்கணும்னு நினைச்சார். தீனார்த்தி பஞ்சனுடை, தீனர்களுடைய கஷ்டத்தை போக்குறவரா இருக்கிற ராமருக்கு இந்த மானுக்கு உயிரை கொடுக்கணும்னு தோணிச்சு. அதனால முனுச்சனின பானம் உனட்டு ஜெயலேதா. அப்ப என்ன பண்ணினாராம், இதை பார்த்து அதை புரிஞ்சுண்டு அந்த பானை ரட்சிக்கணும்னு உடனே சங்கல்பிச்சு உடனே பானத்தை எடுத்து போட்டு அந்த பானத்தை தள்ளினாராம்.
நான் சொல்கிறது புரியுறதோ இல்லையோ? இதை கேட்டால் ஆணு வாயை தான் முழக்கலாம். அந்த வேடன் போட்ட டைம், அந்த அம்பு எந்த வேகத்தில் வரும்? ரொம்ப நிதானமாக வருமா என்ன? அந்த அம்பு போட்டது அந்த மான் பார்த்து கழுத்தை காண்பிக்க, அதை கண்டு அந்த மான் மானவத்தின்னு தெரிஞ்சுண்டு அதை ரட்சிக்கிறதுக்காக முனுச்சனின பானம்பு நட்டு சதர ஜெயலேதா, அவன் முன் போட்ட பானத்தை இன்னொரு பானத்தால் தள்ளி அந்த மான ரட்சிச்ச இந்த பிரபாவம். வாசாமகோ சரமே மனச வர்ணிம்பதர மேராம மகிம கோச்சரமே மனச. வாசாம் அகோச்சரம், அதுதான் வாசாம கோச்சரமே, வாக்குக்கு அப்பாற்பட்டதுன்னு அர்த்தம். யூ கான் காம்ப்ரிஹெண்ட் வாட் இட் இஸ். இது அப்படியே அதில் அப்படியே மூழ்க வேண்டியதுதான். ஆஸ்ட்ரக், அங்கே புத்தியெல்லாம் ஸ்தம்பிச்சு விட வேண்டியது தான். அதுக்கு மேலே புத்தியால் பிரவேசிக்க முடியாதுங்க, கையை குவிக்க வேண்டியது. இது என்ன பிரபாவம்? உடனே அபராத மூலவான் வியாதுகோ வைய, அபராத மூலவான் வியாதுகோ வைய, அபராத மூலவான் வியாதுகோ வைய, அபராத மூலவான் வியாதுகோ வைய. அபராத மூலமான் வியாதுகோ வைய. அபராதம் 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 பண்ணிவிட்டேன் பிரபு, க்ஷமிச்சுடுங்கோன்னு பிரபு சரணத்தில் விழுந்தான் சுக்ரீவன். ஏன்னா இந்த பராக்கிரமம் எவனாலையும் கல்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பிறகு உங்களை போய் ஏதோ மனுஷன்னு நினைச்சிட்டு நான் பேசி விட்டேனே. அப்போ கூட ரொம்ப கிருபையோட சுக்ரீவனை தன்னிடத்துல அப்படி சேர்த்துண்டார். அப்போ சுக்ரீவன் சொல்றான், எங்கேயாவது தப்பித்தவறி நான் நடந்துன்னு விடலாம், ஆனால் என்ன நீங்க விட்டு விடக்கூடாது. சகாக்களுக்குள்ள இது சகஜம். ஒருத்தன் தப்பு பண்ணுவான், ஒருத்தங்கிட்ட குணம் இருக்கும், ஒருத்தங்கிட்ட தோஷம் இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சகா தப்பு பண்ணினாலும் இன்னொரு சகா அவனை அரவணைச்சென்று போகணும். நமக்குள்ள குணதோஷங்களை பாராட்டக்கூடாது. நீங்க குணபரிபூர்ணன், ஆனால் என்னிடத்துல சகஜமாக தோஷம் வெளிப்பட்டு விடலாம், ஆனால் அந்த தோஷத்தை கணிசியாமல் என்னிடத்துல கிருப்பை பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டான். இந்த சமயத்தில் தான் சுக்ரீவன் சொன்னா, ஒரு ராட்சசன் ஒரு ஸ்திரியை கதற இந்த வழியாக கூட்டிகிட்டு போனான். நாங்கள்லாம் ரிஷியமுகத்தில் தான் உட்காண்டிருந்தோம். அந்த ஸ்திரீ என்ன பண்ணினா, தன்னுடைய புடவை தலைப்பை கிழிச்சு தன்னுடைய ஆபரணங்களை வச்சு மூட்டை கட்டி இங்கே போட்டுட்டு போயிருக்கா. ஒரு வானரன் அதை எடுத்து வச்சிருக்கான். அந்த வானரனை எடுத்துட்டு வரும்படியாக சொல்ல அந்த வானரன் அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கறான். அதை பார்த்த மாத்திரத்திலே ராமருக்கு பிடிச்சி போயிடுச்சு. சீதே சீதே சீதேன்னு கதர்றார். இருந்தாலும் லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா இது மண்ணியுடைய ஆபரணங்களா பார் அப்படிங்கிற. லக்ஷ்மண சுவாமி ஒரு ஆபரணமாக எடுத்து பார்த்து இது மண்ணியோடையான்னு பார்ப்பாரா? அவருக்கு எதுவும் தெரியாது. சூடாமணி தெரியுமா, இல்லை தோடு தெரியுமா, இல்லை மூக்குத்தி தெரியுமா, சூரிய பிரப சந்திரபிரப தெரியுமா, கங்கண கிங்கினி தெரியுமா? ஒன்று தெரியும், நாகம் ஜானாமி கேயூரே நாகம் ஜானாமி குண்டலேயே நூபுரம் துவபிஜானாமி நித்தியம் பாதாபிவந்தனாத். தினப்படி மண்ணியை சேவிப்பேன், உங்களை சேவிப்பேன், உங்கள் ரெண்டு பேருடையும் சேர்ந்து சேவிப்பேன், உங்கள் சரணங்களை சதா தியானம் பண்ணிட்டு இருப்பேன். அதனால் சரண நூபுரம் தெரியும் எனக்கு. அதை தவிர மண்ணி என்ன ஆபரணம் போட்டுன்றதான்னு எனக்கு தெரியாது அண்ணா. சனாதனமான குடும்பங்களில் பழகிற விதம். இதுக்கு மேலே இதுக்கு நான் அர்த்தம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் பாரதிய சம்ஸ்கார். பார்க்கறதுங்கிறது வேற, நோக்கிறதுங்கிறது வேற. இதுதான் சனாதன குடும்பம். இதுதான் ராமாயணம் காண்பிக்கிற பாரதிய குடும்பம். மண்ணினா இப்படி எல்லாம். ஒரு சில குடும்பங்கள்லாம் அந்த நாளில் எல்லாம் பார்த்தா மூத்த நாட்டு பொண்ணுன்னு ஒருத்தி பெரிய மண்ணின்னு ஆற்றுக்கு வருவோம். அப்புறம் பார்த்தா குடும்பத்தையே தாங்கி நிறுத்துவோம். அதில் வேற சின்ன வயசுலேயே விடோவா வேற போயிடுவா. ஆனாலும் புக்காத்தை விட்டு போக மாட்டா. அந்த ஆற்றுலேயே இருந்து மச்சனம் குழந்தைகளையெல்லாம் போட்டு வளர்த்தி, நாத்தனார் குழந்தைகளையெல்லாம் வளர்த்தி
அப்புறம் அவள்லாம் பெரியம்மா பெரியம்மா பெரியம்மான்னு அம்மானே கூப்பிடுவா. இவா மச்சனன்களையெல்லாம் கூட கல்யாணம் பண்ணி, சின்ன சின்ன நாத்தனார்களுக்கெல்லாம் கூட கல்யாணம் பண்ணி ஆற்றுல அம்மா மாதிரி இருந்து பார்த்தோம். தூண் மாதிரி இருக்கு. தூண்னா தூண். தூண்டு ரசஞ்சாத்தை சாப்பிட்டுண்டு அந்த குடும்பத்துக்கே உழைச்சு அவள் எல்லாமே காப்பா. ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்க மாட்டான். அம்மானா அம்மா, தெய்வம். பாரதம் காண்பிக்கிற பாரதிய குடும்பம். அதனால சொல்றார், மண்ணி பாத நூப்புறம் தெரியும், தினப்படி மண்ணியை சேவிச்சுன்னு இருக்கேனே, இன்னும் சரணத்தை தியானம் பண்ணிட்டு இருக்கேனே. உடனே ராமர் கோபாவேசமாக சுக்ரீவனிடத்துல பேசினார். இப்பவே கிளம்பலாம், இப்பவே அந்த ராட்சசனை உண்டுலேன்னு பண்றேன், அந்த ராவணனை கீழ்ச்சி போடுறேன் அப்படின்னு ராமர் எழுந்துண்டு வீராவேசமாக பேசினார். சுக்ரீவன் சொன்னான், எந்த க்ஷணம் பட்டாபிஷேகம் வாலிபதமாகி பட்டாபிஷேகம் நடக்குமோ அந்த க்ஷணமே இத்தனை வானர சைன்யமும் என்னுடையதா போயிடும். ஏன்னா இப்ப எல்லாம் வாலி பட்சத்துல இருக்கு. அத்தனை வானர சைன்யமும் நான் உள்பட சீதான்வேஷணத்திற்குத்தான். அடுத்த க்ஷணமே சீதையை தேடுறதுக்கு கிளம்பலாம். உடனே ராமர் சுக்ரீவனை பார்த்து சொன்னார், நீ வாலியை போய் அரை கூவல் விடு, வாலி வரட்டும், யுத்தம் நடக்கட்டும். சுக்ரீவன் தைரியமா போறான். என்ன ராமர் இருக்காருங்க, மா கேலரா விசாரமுன்னு கிளம்பிவிட்டான். தைரியமா கிஷ்கிந்த வாசல்ல போய் ஹே வாலி அப்படின்னா, வாலிக்கு வந்தது கோபம். எங்க இருந்தது பயலுக்கு இத்தனை தைரியம்? எங்க இருந்து வந்தது? உயிர் தப்பிச்சா போதும்னு உட்காண்டு இருந்தான் அந்த பய. எங்க இருந்து வந்து என்ன கூப்பிடுறான்? இங்க வந்தானே பார்க்கணும். வாலிக்கு சுக்ரீவனுக்கு ஆச்சரியமா யுத்தம். ராமர் பார்த்துட்டே இருக்கார், சாட்சியா பார்த்துட்டு இருக்கார். இவன் அவனை போட்டு பெரட்டா, அவன் இவனை போட்டு பெரட்டா. கடைசியில சுக்ரீவன் மேல ஏறி வாலி அவனை பிடிச்ச அழுத்தி ஆச்சு. ஒரு குத்து விட்டா அடுத்து சுக்ரீவனுக்கு பஞ்சப்பிராணனும் கிளம்பிவிடும். சுக்ரீவன் நடுங்கறான். போச்சு, இன்னைக்குதான் இது இன்னைக்கு அவர் சந்நிதியில நடக்கணும் போல. இத்தனை நாள் சொன்ன கதைக்கெல்லாம் பிரயோஜனம் ராம சந்நிதியிலேயே மோட்சம் அன்னைக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தான். வாலிக்கு என்னமோ கடைசியில ஒரு கருணை வரும் மேல. குத்துயிரும் கொலையுயிருமா அறத்தே போனா போறது கிளம்புன்றுவோம். சுக்ரீவனை போனா போறது பயலை விட்டேன் உன்னை, இனி வந்தையா பாரு அப்படின்னு விட்டான். சுக்ரீவனை அடிச்சேன் பிடிச்சேன்னு தப்பிச்சேன் பிடிச்சேன்னு வந்தான். அதுக்குள்ள வா ராமர் என்ன பண்ணார், பழைய இடத்துக்கு வந்து விட்டார். உட்காண்டிருக்கார் பேசாம. சுக்ரீவன் சொன்னா, அதாவது நான் சொன்னதெல்லாம் ஒரு தடவை கண்ணால பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் காப்பாத்தலான்னு பார்த்தேன். நிஜமாவே அப்படிதான் அடிக்கிறானா, நல்லா அடி விழறதா, இவன் உயிர் போற நிலைக்கு போறானோ, அதெல்லாம் பார்த்துட்டு கிருப பண்ணலான்னு இருந்தேளா. நீங்க இருக்கிற தைரியத்துல தானே நான் போனேன், இல்லைன்னா நான் போய் அவனை அரைகூவெல்லாம் விடுவேனா. ராமர் சொன்னார், உனக்கும் உனக்கும் வித்தியாசமே தெரியலப்பா, இதெல்லாம் சாக்கு. இதுல பல காரணம் இருக்கு. இன்னைக்கு ராமருக்கு சங்கல்பம் வரல, அவ்வளவுதான் காரணம். சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு அம்பெடுத்து விட்டுட்டா அதுக்கப்புறம் இந்த பையன் ஒழிஞ்சுடுவான். இன்னும் சங்கல்பம் வரல அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னுட்டா, வந்ததுல இருந்து சுக்ரீவன் லக்ஷ்மண சுவாமியை ஏறெடுத்து கூட பார்க்கல. ராமருடைய தான் பேசிட்டு இருக்கான். பகவான் பாகவத அபச்சாரத்தை பொறுத்துக்கவே மாட்டார். பரம பாகவதன் லக்ஷ்மணன். லக்ஷ்மணனுடைய பிரபாவம் அவனுக்கு தெரியணும். அப்பதான் பரம பாகவதாள்லாம் வந்திருக்கா பாரு. பாகவதாள் கிட்டக்க விமுகமா இருந்துட்டா அப்புறம் பகவானுக்கு அவளை லட்சியமே இல்லை. தன்னை கூட நீ வெறுத்தாலும் தன்னை நிந்த பண்ணினாலும் பொறுத்துருவான். பாகவத அபச்சாரத்தை பொறுத்துக்கவே மாட்டான். ஏன்னா ராவணனுக்கு வர நாசம் எல்லாம் பாகவத அபச்சாரத்தால தான். ஏன்னா ஹனுமான் கிட்டக்கப்பட்ட அபச்சாரத்துக்கு அப்பவே பலன் லங்கையே பொசுங்கிறது. ஹிரண்யகசிபுவனுடைய அப்பேற்பட்ட தபசெல்லாம் மண்ணோட மண்ணா போயிடுத்து பிரஹ்லாதன் கிட்டக்கப்பட்ட அபச்சாரத்தாலே. பாகவத அபச்சாரத்தை பகவான் சகிச்சுக்கவே மாட்டான். அதனால சுக்ரீவன் இடத்துல சொல்றான், இப்ப நீ போறத்தை வாலி கழுத்துல ஒரு மாலை போட்டு இருப்பான், இந்திரனே கொடுத்த மாலை. அந்த மாலைக்கு என்ன பிரபாவம்னா எதிரிகளுடைய பலத்துல பாதியை ஆக்கர்ஷிச்சு விடுவத மாலை. இப்ப ராமர் சொல்றார், லக்ஷ்மணன் கையால ஒரு மாலை வாங்கி போட்டுண்டு போ. லக்ஷ்மணோ லக்ஷ்மி வர்தனா. லக்ஷ்மணன்றதா அங்க கைங்கரிய லக்ஷ்மி வளரும் இல்லையா, பக்தி லக்ஷ்மி வளரும். பக்தி ஸ்ரீ கைங்கரிய ஸ்ரீ இதெல்லாம் பெருகுமா லக்ஷ்மணன் இருந்தாலே. அதனால லக்ஷ்மி சம்பன்னமா இருக்கும் அந்த இடம். அதனால லக்ஷ்மணன் கையால ஒரு மாலை வாங்கி போட்டுண்டு போ. ஏன்னா அவன் மாலை எதிரி பலத்தை ஆக்கர்ஷிச்சதானால் உன்னுடைய பலமும் கூடிண்டே போகும். லக்ஷ்மணன் கையில மாலை வாங்கி போட்டுண்டு போனான். அப்ப இதுல இருந்து ஒன்று தெரியறது, லக்ஷ்மணனுடைய கிருபைக்கு பாத்திரமாகணும் இல்லையா. இன்னொன்னு, நேத்திக்கு அடி வாங்கிட்டு போனா போறது தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடி வந்தவன் அடுத்தது உடனே மாலை போட்டுட்டு வருவான் நான் யுத்தத்துக்கு. வேற ஒரு சந்தர்ப்பத்தில் மாலை போடுவா, உயிர் போயிடுச்சுன்னா மாலை போடணும்.
இவன் அடுத்த யுத்தத்துக்கு போறதே மாலை போட்டுண்டா போவான். அப்போ ஒன்று தெரிஞ்சுக்கணும், வாலி என்னன்னா இவனுக்கு சகாயம் பண்றதுக்கு யாரோ இருக்கா. ஏன்னா ராமருக்கு என்ன எண்ணம்னா, ஒரு கால் வாலி சரணாகதி பண்ணிவிட்டா கூட அவனுக்கும் அபயம் கொடுத்து விடலாம். ஏன்னா விபீஷணன் வரத்தை விபீஷணனை பார்த்து ராமர் சொல்றார், உன் பின்னாடி உங்க அண்ணா இருந்தா சொல்லு, அவனுக்கும் அபயம் கொடுக்குறேங்கிறார். எதிவா ராவண ஸ்வயம். ஏன்னா சரணாகதி அபயம் கொடுக்கறதுங்கிறது ராமருக்கு ஸ்வதர்மம், சரணாகத சம்ரக்ஷணம், அதுதான் அவரோட ஹிருதயம். அதனால ஒரு கால் வாலி தெரிஞ்சுட்டு வந்துட்டா அவனுக்கும் அபயம் கொடுத்து விடலாமே. ஆனா சுக்ரீவன் கொஞ்சம் தைரியமா கிளம்புறான். ஏதோ நீங்க இருக்கேங்கிற தைரியத்துல கிளம்புறேன் பிரபு, கை விட்டுடாதீங்க. அப்படி போய் ஆச்சரியமா யுத்தம் நடக்கிறது. யுத்தம் நடக்கக்கூடிய சமயத்துல ராமர் மறைஞ்சிருந்து பார்க்கிறாருன்னா மறைஞ்சிருந்து அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ராமர் நிக்கிறது வாலிகனுக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா அகங்காரம் மறைக்கும். தெய்வம் இல்லைன்னா எந்த சூக்ஷ்மமாக இருந்தாலும் தெய்வத்தை பார்த்துடுவா சாதுக்கள், தெய்வத்தை தேடி கண்டுபிடிச்சுடுவா. சூக்ஷ்மத்துக்கும் சூக்ஷ்மம் தெய்வம், ஆனா சாட்சாத்காரமே பண்றா பக்தியால. அப்படி பக்தி இல்லைன்னுட்டா கண் முன்னாடியே இருந்தாலும் தெய்வத்தை தெய்வம்னு தெரிஞ்சுக்க முடியாது. அதனால மறைஞ்சிருந்தார் அப்படின்னுட்டா உன் அகங்காரத்தால மறைக்கப்பட்டிருக்கார். தரதிய கராத ஓரே திருப்பதி வெங்கட ரமண மத்சரமகு தரதிய கராத. மத்சரம்ங்கிற தர மறைக்கிறது. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார். திரையின் பின், திரையினா இங்க கோவில்ல போடுற திரை இல்லை, நம்ம சித்தத்துல இருக்கிற அகங்காரம்ங்கிற திரை, அதுதான் பகவானை மறைக்கிறது. அதைத்தான் தியாகராஜர் சொல்றார், மத்சரமாக்கு தரதியகராதா. இது திருப்பதியில பாடின கீர்த்தனம். அது திருப்பதிக்கு தியாகராஜர் போறார், திருப்பதி பெருமாளை திரை போட்டு மறைச்சுட்டா, மீனிங் திரை போட்டுட்டா. அப்பதான் திரை விலகி தரிசனம் கிடைக்காதான்னு பாடுறார். எந்த திரைனா இந்த திரை விலகிடும், இந்த திரை விலகணுமே. மத்சரமாகு தரதியகராதா. இந்த கீர்த்தனம் பாடி முடிச்ச உடனே வாஸ்தவத்தில் திரை விலகி தியாகராஜருக்கு தரிசனம் ஏற்பட்டது திருப்பதியில, இல்லையா? அதனால இங்கே வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் யுத்தம் நடக்கிறது. ஆனால் என்னன்னா ஒரே ஒரு அஸ்திரம் தான். இதுக்கு அவர் பல அஸ்திரங்கள்லாம் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு அஸ்திரத்தை எடுத்து சங்கல்பிச்சு அதை பிரயோகிச்சுட்டாரானால் அப்புறம் வாலி மடிஞ்சு விடுவான். ஆனா இன்னும் அந்த சங்கல்பம் வரல. இப்ப சுக்ரீவன் பாடு திண்டாட்டம், சுக்ரீவனை கவிழ்த்து போட்டுட்டான். ஆனா ஒண்ணு, இன்னைக்கு வாலி திருப்பியும் யுத்தத்துக்கு வரான் இல்லையா, அப்ப தாரை தடுத்து நிறுத்துறா. தாரை சொல்றா, சாக்ஷாத் ராமச்சந்திரமூர்த்தி வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அவர் தீனதயாளு, அவர் கிருபாளு. திவாச விருட்ச சாதுனாம் ஆபல்னானாம் பராகதி அர்த்தானாம் சம்ஸ்ரயச்சைவ யசசச்சைக பாஜனம். அதனால சுக்ரீவனுக்கு அவர் அபயம் கொடுத்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நீங்க போய் அபச்சாரப்பட்டுடாதீங்கோ. சுக்ரீவனுக்கு அபயம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டார். அவர் வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான். அதனால அவர்கிட்ட போய் வதத்தை வாங்கிடாதீங்கோ அப்படின்னு தார சொல்றா. அதையும் லட்சியம் பண்ணாமல் வாலி இன்னைக்கு யுத்தத்துக்கு வந்திருக்கான். ராமர் இப்ப சங்கல்பிச்சுட்டா, ததோதனுஷி சந்தாய சரமாசி விஷோபமம் பூரயாமாச தச்சாபம் காலசக்ரமிவா தகா. ஒரே அம்புதான். இதனால வாலி மடியட்டும்னு சங்கல்பிச்சு அந்த அம்பை பிரயோகிச்சார். அந்த அம்பு போய் பாஞ்சது. இந்திரனுடைய கொடி அருந்து கீழே விழறத போல அப்படி பொத்துன்னு கீழே விழுந்தான் வாலி. ராமர் கொடுத்த வாக்க காப்பாற்றி விட்டார். வாலி மேல அம்பு பாஞ்சு கொடுத்து, வாலி யாருடா நம்ம யுத்தம் பண்றத யாரோ நம்மள எங்கிருந்தோ அடிச்சிருக்காளே, எந்த அம்புன்னு பார்த்தா அதில் ராம்னு எழுதியிருக்கு. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மை தமர்க்கே நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையை ராமா என்ற 2 எழுத்தினால். தியாகராஜர் சொல்றார், இந்த ராமாங்கிற 2 அக்ஷரம் எங்க இருந்து வந்தது? சிவமந்திரமோ நகு மஜீவமோ மாதவ மந்திரமோ நகு ரஜீவமோ ఈ వివరము తెలిసిన గనులకు ప్రొకేర వితరణ గుణ త్యాగ శివ
பரமேஸ்வரனுடைய மந்திரம் நமசிவாய. சைவாளுக்கு பிராணனான மந்திரம் பஞ்சாட்சரம். நமசிவாயால மாங்கிறது ஜீவாட்சரம், அஷ்டாட்சரங்கிறது நமோ நாராயணாய, அதுல ரங்கிறது ரேபம் ஜீவாட்சரம். அந்த ஜீவாட்சரத்தை எடுத்துட்டா அந்த மந்திரத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். ந சிவாயன ஆயிடும், ந அயனாயன ஆயிடும். இந்த ரெண்டு பிராணனான மந்திரங்கள் அஷ்டாட்சரம் பஞ்சாட்சரம், இதுல இருக்கிற ராவும் மாவும் சேர்ந்துதான் ராமான ஆயிருக்கு. ஈ விவரமும் தெளிசின கனுலக்கும் ரொக்கேத, இந்த விவரம் தெரிஞ்சு ராமா உன்னை சேவிக்கிறவாளை நான் சேவிக்கிறேன் அப்படிங்கிற. வாலி ராமானுட்டான், இந்த இடத்த ராம் ரெண்டு தப்படி போன பிரபு நின்னுட்டார். ஏன்னா நாமத்தை சொன்னா கிருபை பண்ணணும். இதை விரதமா வச்சுருக்கார். சுவ்ரத சுமுக சூக்ஷ்ம சுகோஷ சுகத சுகிருத் சுவ்ரதா, நல்ல விரதத்தை உடையவர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நாமத்தை சொன்னா கிருபை பண்ணணும். அவன் எப்படி சொன்னா, எந்த அத்தியவசாயத்தோட சொன்னா, எந்த விசுவாசத்தோட சொன்னா, எந்த நிஷ்டையோட சொன்னா, அந்த ரெண்டு அக்ஷர நாக்க தொட்டுடுத்துனா உனக்கு கிருபை பண்ணணும். வந்து நிற்கிறார், பலவிதமாக பேசுகிறான் வாலி. நீ ஸ்திரீலோலனா போயிட்டியோ, பத்னியை பறி கொடுத்ததுனால புத்தி கலங்கி போயிடுத்தோ, நீ ஒரு மனுஷன் நான் ஒரு வானரன், உனக்கு அப்ளை ஆகிற தர்மம் எனக்கு எப்படி அப்ளை ஆகும், எந்த ரீதியில் இப்போ எனக்கு நீ தண்டனை கொடுத்த, நாங்கள்லாம் மிருகங்கள் நீங்கள்லாம் மனுஷியாள். இன்னொன்று இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய தர்மம், அதனுடைய சத்தியம், அதுல இருந்தெல்லாம் விலகிவிட்டையே. இனிமேல் எப்படி உன்னை தர்மாத்மா சத்தியசந்தன் உன்னை எப்படி லோகம் கொண்டாட போகிறது? க்ஷத்ரியனுக்கு உண்டான தர்மத்திலேருந்து விலகிவிட்டையே. கண்டபடி பேசுகிறான். ராமர் சொன்னார், வாலி இப்போ உங்ககிட்ட நான் தர்மாத்மான்னு என்ன ஸ்தாபிச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் நீ கேட்டதுக்கு பதில் சொல்றேன். சூக்ஷ்ம பரமதுர்கேயா சதாம் தர்ம பிரபங்கம ஹிருதிஸ்த சர்வபூதானாம் ஆத்மாவேத சுபாசுபம். ஒரு மகாத்மா ஒரு காரியம் பண்றார் லோகத்துலனா, அவருக்கு எவனோ நீ பண்றது சரின்னு அப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அவர் ஹிருதயத்தில் இருக்கிற அந்தர்யாமிக்கு சம்மதமா காரியம் பண்ணுவார். அவருடைய ஆத்மாவுக்கு தெரியும் இது தர்மமா அதர்மமானு. அது தர்மமா அதர்மமாங்கிறதுக்கு பிரமாணம் எதுனா அவளுடைய ஆத்மாவே பிரமாணம். அதுக்கு வேற தர்மசாஸ்திரத்தை எடுத்துட்டு அவ பிரமாணம் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ தர்மசாஸ்திரத்தை எடுத்து பார்த்தா அது அங்க இருக்கும். ஆனா அவர் தர்மசாஸ்திரத்தை வச்சுட்டு காரியம் பண்ண வேண்டாம். மகான்கள் அவ ஆத்மாவுக்கு சம்மதமா காரியம் பண்ணுவா. ஆத்மாவேத சுபாசுபம். இது சுபமா அசுபமா, இது தர்மமா அதர்மமாங்கிறதுக்கு பிரமாணம் அவ ஆத்மாவே. மகாபுருஷால் ஒரு தர்மசாஸ்திரத்தை ரெஃபர் பண்ணி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதனால நான் பண்ணின காரியத்தை இப்போ உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் இவனிடத்துல இருக்கிற கிருப்பையால, ஏன்னா இப்ப ராமரை நிந்த பண்ணிவிட்டு கிளம்பினா அது ஒரு பெரிய பாப்பமா போயிடும். அதனால அவன் துர்கதிக்கு போயிடுவான். அதனால அவனுக்கு அபயம் கொடுக்கறதுக்காக, தன்னிடத்தில் அவனுக்கு பக்தி ஏற்படும்படியாக தன்னுடைய ஸ்டான்ஸை நிரூபணம் பண்றார். வாலி சொல்றார், ராமர் சொல்றார், உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் வேண்டாம். உன்னை நேரம் அடிக்க தெரியாத, உன்னை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் வேண்டாம். ஆனால் ஒன்று அடித்தா வானரங்கள்லாம் வரும், அதுகளையும் அடிக்கணும். உனக்காக நிரபராதிகளான அவளை அடிக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறது 2 வானரமானும் இருக்க வேண்டாமா? எனக்கு அதை நிர்மூலம் பண்ணுறதுக்கு எத்தனை நேரம் வேணும் இல்லையா? நிரபராதிகளால் அவளை உன்பொருட்டு தண்டிக்கப்படாது. அதனால தான் உன்னை யாருக்கும் தெரியாமல் அடித்தேன். இன்னொன்று, ஒரு டெரரிஸ்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் பண்ணியிருக்கிற காரியத்துக்கு அவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும். டெரரிஸ்ட் எப்படி பிடிப்பா? சுற்றி சூழ்ந்திருந்து ரகசியமாக தான் பிடிப்பா. நான் போய் உன்னை அடிக்கலாமாப்பா அப்படின்னு கேட்டுண்டா போய் அடிப்பேன்? இல்லை அவன் தான் வந்துடுவானா? எங்கேயோ ஒரு டெரரிஸ்ட் எங்கேயோ ஒரு இடத்துல ஒளிஞ்சுன்னு இருக்கான் அப்படின்னு விட்டா அவனுக்கு தெரியாமல் ஒளிஞ்சு அவனை அடிக்கணும். ஏன்னா அவன் பண்ணியிருக்கிற காரியத்துக்கு அவனுக்கு என்ன பெரிய ரெட் கார்பெட் வெல்கம் கொடுத்தா அவனை கூட்டின்னு போய் தூக்கு மேடைக்கு கூட்டின்னு போவா? வாலி பண்ணியிருக்கிற காரியம் தண்டனைக்குரிய காரியம் இல்லையா? தன்னுடைய தம்பி மனைவியை தன்வசப்படுத்தி வச்சுருக்கான். அப்படிங்கிறதுக்கு மரணம் தான் தண்டனை. இங்க சொல்றார் ராமர், நான் க்ஷத்ரியன் தான், நான் ஒன்றும் சன்னியாசம் வாங்கினுடல, இன்னும் க்ஷத்ரிய தர்மத்தில் தான் இருக்கேன், மர உரிய தரிச்சுன்னு இருக்கேங்கிறது நியமம். அதனால சன்னியாசியா ஒன்றும் போயிடலை. இன்னொன்று, பரதனுடைய பிரதிநிதி, இந்த பூமி முழுக்க பரதராஜ்யம் நடக்கிறது அப்படிங்கிறார். நான் பரதனோட ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்கேன். அதனால நீ பண்ற காரியத்தை ஒரு க்ஷத்ரியன் தண்டிக்கத்தான் தண்டிப்பான். எது கொடுக்கணுமோ அதுதான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று, நான் வானரம், நீ மனுஷன்கிறையே, வானரம் பேசுமா? நீ பேசுற. வானரத்துக்கு தர்மாதர்ம வியவஸ்தை தெரியுமா? உனக்கு தெரியறது. அப்ப வானரம்ங்கிற போர்வையை போத்திண்டு நீ தப்பு பண்ண பார்க்குற. தட் கான் பி அலவுடு. நிஜமா ஒரு வானரத்துக்கு தர்மம் தெரியாதுன்னா அது பரவாயில்ல, உனக்கு தர்மா தர்மம் தெரியறது. ஆனால் வானரம்ங்கிற போர்வையை போட்டுண்டு நீ அதுலேருந்து தப்பிக்க பார்க்குற. உனக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதே இந்த இடத்துல
வாலி கையை குவிச்சுட்டான். வாலி சொல்றான், பாலச்சாக்கிருத புத்திஷ்ட ஏக புத்திரஸ்டமே பிரியா தாரேயோ ராம பவதா ரக்ஷணீயோ மகாபலா த்வம் ஹி கோப்தாச்சே சாஸ்தாச்சே காரிய விதௌ ஸ்திதா. ராமா, நீ தர்மமே உருவம் எடுத்து வந்திருக்கேப்பா, தர்மத்துக்கு ஒரு விக்கிரகம் நீ. உன்னை போய் நான் என்னென்னவோ பேசிவிட்டேனே. தாரை கேள்விப்பட்டு ஓடி வரா, தாரை அடிச்சண்டா அழறா. அங்கதனையும் சுக்ரீவனையும் ராமர் கையில் பிடிச்சு கொடுக்குறான் வாலி. இவா 2 பேரும் நீ உன் பொறுப்பு, இந்த ராஜ்யமும் உன் பொறுப்பு, இவாளை நீ பார்த்து சௌக்கியமாவே, இவாளை நீ பார்த்துக்கோ அப்படின்னு பிடிச்சு கொடுத்துட்டு எனக்கு அபயம் கொடுக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறான். உடனே ராமர் கை தூக்கி அபயம் கொடுக்கிறார். அப்படியே பார்த்துண்டு மலர்ந்துட்டான் வாலி. தாரை பலவிதமாக கதறி அழறா. அப்போ கூட தாரை சொல்கிறா, ஒரு மனுஷன் என் பர்த்தாவை அடிச்சுட்டார், ஒரு மனுஷன் அடிச்சுட்டார்னு எல்லாரும் சொன்னா, அந்த மனுஷனை நான் பார்க்கணும்னு ஓடி வந்தேன். ஆனால் இங்கே தெய்வம்னா நின்றுருக்கு, மனுஷன் இல்லையே. துவம் அப்பிரமேயச்ச துராசதச்சே க்ஷிதிக்ஷமாவானு க்ஷதஜோபமாக்ஷ அப்படின்னு தாரை பேசுகிறா. தெய்வமே என் பர்த்தாவை அடிச்சு கொடுத்தா, தெய்வமே அடித்தா நான் எங்கே போவேன் அப்படிங்கிறத ராமர் கண்களே செவக்கிறது. ஏன்னா அவள் பகவான்னு தெரிஞ்சுட்டு பேசுகிறா. அதெல்லாம் தான் சொன்னேன், சபரிக்கு ராமர பகவான்னு தெரியுறது, தாரைக்கு பகவான்னு தெரியுறது, மண்டோதரிக்கு ராமர பகவான்னு தெரியுறது, சுமித்ரைக்கு ராமர பகவான்னு தெரியுறது. இப்படிப்பட்ட ஸ்திரீ ரத்னங்கள், பக்த ரத்னங்கள் ராமாயணத்தில். ஆஞ்சநேயரை விட்டு தாரைக்கு சமாதானம் சொல்ல சொன்னார். ஆஞ்சநேயர் வேதாந்தத்தை சொல்லி தாரைக்கு சமாதானம் சொல்றார். இதில் ஒரு ஆச்சரியம் சொல்லுவா பெரியவாள்லாம். தாரைக்கு ஆஞ்சநேயர் என்ன வேதாந்த தத்துவங்களை சொல்லி சமாதானம் சொல்றாருங்கிறத ராமர் கவனிச்சுன்னு இருக்கார். அப்ப என்ன சொல்றார், தாரையை பார்த்து சோச்சியசி கம் சோச்சியம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் உபதேசத்தை. கவலைப்பட வேண்டாததுக்கெல்லாம் கவலைப்படலாமா? சரீரங்கிறது அனித்தியமாச்சே, ஆத்மா சாஸ்வதமாச்சே, சரீரத்துக்கு தானே அழிவு, ஆத்மாவுக்கு இல்லையே அப்படிங்கிற வேதாந்தத்தை சொல்றார். அப்ப எப்படி ஆரம்பிக்கிறார்? சோச்சியசி கம் சோச்சியம். இதை ராமர் கேட்டுட்டே இருக்கார். அடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அதில் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணணும். ஆஞ்சநேயர் பார்த்துட்டு இருக்கார். இங்கே ராமர் பார்த்துன்றதார், அங்கே ஆஞ்சநேயர் கொடியில் பறந்துட்டு இருக்கார், அர்ஜுனனோட கொடியில். இப்போ ராமர் உபதேசத்தை எப்படி ஆரம்பிக்கிறார்? கிருஷ்ணன் எப்படி உபதேசம் ஆரம்பிக்கிறான் தெரியுமா? அசோச்சியானன்வசோச்சஸ்துவம் பிரஜாவாதாம்ச்ச பாஷசே. இங்கே சோச்சியசின்னு ஆரம்பிச்சதை மனசில் வச்சுட்டு, இப்படிதானே ஹனுமான் அன்னைக்கு தாரிக்கு உபதேசம் பண்ணினார்னா ஆரம்பிச்சு அதை ஞாபகம் வச்சுட்டு அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம்னு கீதை உபதேசம் அப்படி தான் ஆரம்பிக்கிறது. அதனால தான் தியாகராஜர் சொல்றார், கீதார்த்தமும் சங்கீதானந்தமும் வாதாத்மஜுனிக்கு பாக தெலுசு. நீ பெரியவாளா அதை கனெக்ட் பண்ணுவா ரொம்ப அழகா. சுக்ரீவனுக்கு உடனே பட்டாபிஷேகம். ஆச்சரியம் என்னன்னா, கிஷ்கிந்தேல சுக்ரீவனுக்கு ராஜ பட்டாபிஷேகம், அங்கதனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம், வாலிபுத்திரனுக்கு. ஆனால் ராமர் கிஷ்கிந்தைக்குள்ள பிரவேசிக்கல. நகரத்துக்குள்ள பிரவேசிக்க மாட்டேன் தான். லங்கையே ஆகட்டும், லங்கைக்குள்ள பிரவேசிக்கலையே. ஸ்வர்ணபுரி தான் லங்கை. நடக்குமா எங்கேயாதும்? ஒரு ஊரை கான்குவர் பண்றவன் அந்த ஊர்ல இருக்கிற வெல்த் எல்லாம் போய் அமாஸ் பண்ண மாட்டான். எத்தனை கதை நமக்கு தெரியும், எத்தனை மெசாக்கர் நடந்திருக்கு. இங்க ராவணனை வதம் பண்ணி விபீஷணனுக்கு பட்டம் கட்டிட்டு விபீஷண ஆணை மட்டும் சொல்றான். உள்ள வந்து ஒரு ஸ்நானம் பண்ணி ஆகாரம் பண்ணிட்டு போங்களே. நமே ஸ்நானம் பகுமதம், எனக்கு ஸ்நானம்லாம் வேண்டாம், உன்னை சௌக்கியமாக வச்சேன்ப்பா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு துண்டை உதறிட்டு கிளம்பிவிட்டார். எங்கேயாவது நடக்குமா? சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தைய ராமர் கொடுக்கிறார். ராவணனை ஜெயிச்சு லங்கைய ராமர் விபீஷணனுக்கு கொடுத்தார். ராஜ்யம் இல்லைன்னு போறவர் 2 பேருக்கு ராஜ்யத்தை கொடுத்துட்டு வர்றார். இந்த ராமகுணத்தை எல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம். அபியசஞ்சத சுக்ரீவம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சகஸ்ராட்சம் வசவோ வாசவம் யதா. ராம பட்டாபிஷேகத்துக்கு என்ன ஸ்லோகமோ அதே ஸ்லோகம், ஒரே டிஃபரன்ஸ். அங்கே அபியசிஞ்சன் நரவியாகிரம், இங்கே அபியசிஞ்சத சுக்ரீவம். பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சகசிராட்சம் வசவோ வாசவம் யதா. அன்னைக்கு இந்திரலோகத்தில் சகசிராட்சனான இந்திரனுக்கு எப்படி பட்டாபிஷேகம் நடந்ததோ அதை போல இங்கே சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம். இதே ஸ்லோகம் தான் ராம பட்டாபிஷேகமும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன் பக்தாளை தனக்கு நிகராக வச்சு பார்ப்பார்னு அர்த்தம். தானே துக்கத்தில் இருந்தால் கூட தன் துக்கத்தை பாராட்ட மாட்டார், தான் துக்கத்தை அனுபவிப்பார், தன் அண்டினவாளை சௌக்கியமாக வைப்பார். இது ராம குணம். தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்தில் கேட்குறார், அவங்கிட்ட காண்பிக்கிற கிருப்பையில கொஞ்சம் எங்கிட்ட காமிச்சாதான் என்ன? அவங்கிட்ட அத்தனை அபிமானமா? மனமு லே
అభిమానము మానము లేద తనవాడని అభిమానము లేద మానము లేదా తనవాడని అభిమానము నీసముగాన రవితనయుడు నిల్ను భాసను బల్కగ రోషముతో సింహాసనాధిపతి చేసిన నీకు దాసుడైన త్యాగరాజ కరార్చిత మానము లేదా నీ సముగాన రవితనయుడు నిన్ను భాసలు బల్గక రోసముతో సింహాసనాధిపతి చేసిన నీకు దాసుడైన தியாகராஜகரார்ச்சித மானமு లేదా அன்னைக்கு சுக்ரீவன் ஏதோ உன்னுடைய சந்நிதியில் ரவிதனயுடு அப்படின்னா சூரியன் புத்திரன் அர்த்தம். சூரியபுத்திரனான சுக்ரீவன் பாசலு பல்கக உன்னை கொஞ்சம் பெருமிதமாக பேசினான், உன்னுடைய பெருமைகளை பேசினான். ஏதோ கொஞ்ச நாடி அப்படி புகழ்ந்து பேசி விட்டாங்கிறதுனால ரோஷத்தோட சுக்ரீவா நானாச்சுடா உனக்கு, உன்னை நான் சிம்ஹாசனாதிபதியா பண்றேன் அப்படின்னு வாலியை நிகிரகம் பண்ணி சிம்ஹாசனாதிபதி ஜெயசீன அந்த சுக்ரீவனை கிஷ்கிந்தாதிபதியா பண்ணினியே, அவங்கிட்ட இருக்கிற அபிமானத்துல துளி எங்கிட்ட வேண்டாமா? அபிமானமு லேதா மானமு இத்தனை சொல்றேனே ரோஷம் வேண்டாமா? மானமு லேதா தனவாடனி உன்னை சேர்ந்தவன்கிற அபிமானமு லேதா. ஹனுமான் கையால பட்டாபிஷேகம், விபீஷணனுக்கு லக்ஷ்மணன் கையால பட்டாபிஷேகம், அப்போட ராமர் பிரவேசிக்கணும். சுக்ரீவனை பார்த்து சுக்ரீவன் பட்டாபிஷேகம் பண்ணின கையோடு ஓடி வந்தான். ஏன்னா வாக்கு கொடுத்துருக்கானே, பட்டாபிஷேகம் ஆனால் அடுத்த நிமிஷம் சீதையை தேட கிளம்பலாம்னு சொன்னானே. சுக்ரீவன் வரான். ராமர் குணத்தை பாருங்க. ராமர் சொல்றார், இருந்து இப்பதான் பட்டாபிஷேகம் ஆயிருக்கு, இத்தனை நாள் ரொம்ப சிரமப்பட்டுட்டேன், நீ பட்டாபிஷேகம் ஆகி இப்போ மழைக்காலம், இப்போ மழை கொட்ட போகிறது, இது முடிஞ்சு சரத்காலம் வரும், அன்னைக்கு விஜயதசமி, அப்போ என்னை பார்க்கவா, அப்போ சீதையை தேட கிளம்பலாம். அது பரியந்தம் ராஜ்ய சுகங்களை அனுபவிச்சுன்றுன்னு அவனை ராஜ்யத்தில் வச்சுட்டு இவர் பிரசரவணகிரிங்கிற ஒரு இடத்துல ஏகாந்தத்தில் மால்யவத் பர்வதம்னு ஒரு பர்வதம், அந்த பர்வதத்தில் குகையில் உட்காண்டு சீதே சீதே சீதேன்னு தவிக்கிறார். இதுதான் விஷயம், இதுதான் ராமகுணம். தன் துக்கத்தை தான் வச்சுப்பார், அந்த துக்கத்தை தான் கொண்டாடுவார். ஆனால் தன்னை அண்டின வாழ அப்போ கூட சௌக்கியமாக வைப்பார். நான் துக்கத்தை அனுபவிக்கிறேனே, நீ மட்டும் எப்படி சௌக்கியமாக இருக்க, அது கிடையாது. சுக்ரீவன் சௌக்கியமாக இருக்கட்டும் அப்படின்னு அவங்க ராஜ்யபோக்கியங்கள் அனுபவிச்சுன்னு இருக்கான். பிரசரவணிகையில் சீதா தியானத்தில் பிரபு விரகத்தில் துடிச்சுன்னு இருக்கார். இது பரியந்தம் இன்னைக்கு பட்டாபிஷேக கட்டம். மேலே நாளைக்கு காலம்பர பாராயணம் இருக்கும். அடியனுக்கு பித்ருஸ்ராதம் இருக்கிறதுனால ஸ்ருங்ககிரி போகிறேன். நாளைக்கு சாயங்காலம் பிரவச்சனம் உண்டு, சுந்தரகாண்ட பிரவச்சனம் நாளைக்கு சாயங்காலம். சுதுடுவமுலகு நீநாம ரூபமுலகு நித்ய ஜெய மங்களம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களம். जानकीकांत स्मरणं जय जय राम राम. सद्गुरु महाराज की जय. आंजनेय स्वामी की जय. राम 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 राम.